முடிச்சேன், இந்த வாரம் கண்டினியூ ஆகுது. இது வந்து நீங்களுக்கு தான் இல்ல மாதாஜி, எல்லாருமே அட்டன் பண்ற கிளாஸ். வைஷ்ணவ சதாச்சாரம், வைஷ்ணவ கலாச்சாரம், வைஷ்ணவ பண்பாடு. முன்ன நம்ம இவங்க எடுத்தாங்க இல்லையா? சிங்காரம் செல்வ பிரபு. அவங்களே போயிட்டாங்க மாதாஜி. நீங்க யார் வராங்க யார் வரலன்னு தெரியல. ஓகேமா, ஹோஸ்ட் ஆயிட்டீங்க. ஹோஸ்ட் தான் வந்து பேசாத லைவ் ஆயிடுச்சு. பேசாத மவுஸ் நோண்டி இந்த கை நோண்டி இதை ஆஃப் பண்ணுங்க. நீங்க கை எடுங்க. நான் தான் மவுஸ் நோண்டிங்கறல. கை எடுங்க. கை பேசாத. நான் பேச மாட்டேன். கை எடுங்க. இது எல்லா வீட்லயும் நடக்குது. அவங்களுக்கு அப்பதான் பயங்கர ஆர்வம் இருக்கும் பாருங்க. சதாச்சார் இப்ப எந்த பேட்ச்ல போடுறதுன்னு எனக்கு தெரியலையே. தமிழ் L2 ஜான் ஜூலை ஜனவரி பேட்ச்ல வரணுமா? 26 26ல ஸ்டார்ட் பண்ணது. இது எந்த சதாச்சார் இது கிருஷ்ணா? தமிழ் AL2 சதாச்சார் 2026ல ஸ்டார்ட் பண்ணதுதான். ஓகே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. தமிழ் ஹரே கிருஷ்ணா. ஏக நிமிஷம் மாதாஜி, நான் உங்களுக்கு அதை அனுப்புறேன். நீங்க எந்த இதுலன்னு போட்டுடுறீங்களா? எனக்கு வாட்ஸ்அப்ல எதுலன்னு தெரியலையே மாதாஜி. எதுமா? எனக்கு ஒரு சதாச்சார கிளாஸ் வந்தது, அந்த இதுல போட்டேன் நான். சதாச்சார கிளாஸ் எதுல போடணும் என்ன கேக்குறீங்க? எனக்கு புரியலையடாமா. எந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஷேர் பண்ணோம் யூடியூப் லிங்க்? யூடியூப் லிங்க் வந்து சதாச்சாரனே குரூப் இருக்கு, அதுல பண்ணிய வைஷ்ணவ சதாச்சார். அதான் தமிழ் TAM சதாச்சார்னு போடுமா வரும்? என்ன மாதாஜி? TAM சதாச்சார் போடுமா? இப்ப நான் ஒரு இதுல ஷேர் பண்ணிக்கணும். அத அனுப்பிட்டாமா? TAM2 ஒண்ணு இல்லையா மாதாஜி? ஒரு சதாச்சார் வந்திருக்கு, ஜனவரி பாசா ஸ்டார்ட் பண்ண குரூப். TAM L2 பக்தி பக்தி சதாச்சார் ஆகஸ்ட் 25 சாட்டர்டே 8 PM. கிடைச்சிச்சு மாதாஜி. சூப்பர். கரெக்டா? நான் தொட்டு அது போட்டுட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு என்ன இது எடுக்க போறீங்க? என்னமா ஆகஸ்ட் 25 சாட்டர்டே 8 PM இருக்குமா? அதுல எடுத்துட்டேன் மாதாஜி. 7/8/25 பபிதா. அதுல போஸ்ட் பண்ணிட்டேன் நான். ஓகே. இப்ப யார் வருவாங்க யார் வராங்கன்னு தெரியல. மக்கள் தான். நான் ஒரு வாரம் 7 மினிட்ஸ் இருக்கு. நீங்க ஒன்னும் சாண்டிங் பண்றீங்களா? வந்தவங்களும் போயிட்டாங்க. ஜெயஸ்ரீ கண்ணன் அந்த அம்மா வரல, அப்படி தெரியாத உட்காந்துருக்குறாங்க அம்மா. நிறைய இருந்தாங்க. ஜெயஸ்ரீ மாதாஜா போயிட்டாங்க. ஜெயஸ்ரீ கண்ணன் ஸ்லோகம்லாம் நல்லா சொல்லுவாங்க. அப்படி அம்மா எனக்கு ஷேர் ஆகுதான்னு பாத்துக்க. நான் ஷேர் ஆனா என் பேரை பார்க்க முடியல. ஷேர் ஆகுது, தெரியுது நல்லா. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण
कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम कृष्ण हरे कृष्ण हरे राम कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे राम हरे राम हरे कृष्ण हरे कृष्ण हरे வாங்க. हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण हरे कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण
Hare Krishna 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 Hare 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 Ram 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 Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Ram Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Ram Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Ram Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Ram Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Ram Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Ram Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Ram Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Ram Hare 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 Krishna Krishna Hare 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 Ram Ram Hare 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 Krishna Krishna Hare Hare Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shrivasadi Gaura Bhakta Vrinda Hare Krishna Mataji ஹரே நான் கிருஷ்ணாமா leave ஹரே கிருஷ்ணாமா இந்த ஆடியோ வீடியோ தெரியுதா கேக்குதாமா தெரியுதா உங்க வாய்ஸ் கிளியரா இருக்கு நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்றதும் தெரியுது மாதாஜி சரி ஓகேம்மா என் பேஸ் தெரியுதா அது எதுக்கு வீடியோ ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம்னு கேட்டேன் ஆமா உங்க வீடியோ தெரியல ஆனா வாய்ஸ் கிளியரா இருக்கு உங்க வீடியோ தெரியல ஆனா அதுக்கு என்ன பண்றது அங்க போயிட்டு வீடியோ ஆன் பண்ணீங்கன்னா போறோம் எங்க போய் வீடியோ ஆன் பண்ணணுமா ஓகே வந்துருச்சு அதுக்குள்ள வந்துருச்சு ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா பிரபு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணமூர்த்தி பிரபு L2 கிடையாது இன்னைக்கு மாதாஜி சொன்னாங்க ஃபர்தரா என்னன்னு பார்க்கலாம் சரிங்களா ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா பிரபு ஆனா நீங்க L3 ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் பண்ணிருக்கணும் பிரபு நீங்க பண்ணிட்டேன் மாதாஜி பண்ணிட்டேன் எந்த குரூப்ல இருக்கீங்க லலிதா மாதாஜி குரூப்ல ஜாயின் பண்ணிட்டேன் மாதாஜி 3 PM இல்லையா சரி ஓகே கைண்ட்லி கிளிக் ஆன் டு தட் ஏன்னா அவங்க ஃபியூச்சர்ல அவங்க குரூப் பண்ணலாம் போது நோ ஐ டு டு இட் யா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா பிரபு கிருஷ்ணமூர்த்தி பிரபு ஹரே கிருஷ்ணாமா ஸ்கிரீன் உங்க ஸ்கிரீன் தெரியுதா ஆனா உங்களோட வீடியோ தெரியல மாதாஜி வீடியோ தெரியலாமா இப்ப தெரியுது தெரியுது எல்லாம் தெரியுதா மேல கிளியராமா தெரியுது கிளியரா ஓகே தெரியுது தேங்க்யூ லீவாவலாம் மாதாஜி ஓகே தேங்க்யூ மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஆல் டிவோட்டீஸ் வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக என்று மனமாற வரவேற்கின்றேன் ஹரே கிருஷ்ணா பிரபு ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி யாராச்சும் ராதா மாதவ பாடுங்க கொஞ்சம் ஆன்மீக சூழலுக்கு போகலாம் யார் பாடுறீங்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி நான் பாடுறேன் மாதாஜி பாடுங்க பிரபு ஜெய ராதா மாதவ ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய கோபி ஜன வல்லப ஜெய கிரிவரதாரி ஜெய கோபி ஜன வல்லப ஜெய கிரிவரதாரி யசோதானந்தன பிரஜ ஜனரஞ்சன யசோதானந்தன பிரஜ ஜனரஞ்சன ஜமுனா தீராவனச்சாரி ஜமுனா தீராவனச்சாரி ஜெய ராதா மாதவ ஜெய குஞ்ச பிஹாரி ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா பிரபுஜி பிரபு யாரா குமுத ரவி மாதாஜி வந்துட்டாங்களா ஹரே கிருஷ்ணா மாதாஜி யாரு சொன்னீங்க குமுத ரவி மாதாஜி வந்திருக்காங்களா பிரபு இல்லையா வரல மாதாஜி சர்வதாச பிரபு மாத்திரம் இருக்கா நான் இருக்கேன் அவ்வளவுதான் மைத்லி மாதாஜி வந்திருக்காங்க மைத்லி மாதாஜி ஹரே கிருஷ்ணா மங்களாச்சரம் தெரியுமா படிக்கிறீங்களா ஹரே கிருஷ்ணா மாதாஜி வீட்டுக்கு போயிட்டு இருக்க மாதாஜி அப்படியே நான் வாசிக்கிட்டுமா மாதாஜி நான் வாசிக்கட்டுமா சரவணன் பிரபு ஹரே கிருஷ்ணா சரவணன் பிரபு அவரு குமுதா ரவி மாதாஜி வந்திருக்காங்க அவங்க வாசி சொல்லுங்க குமுதா ரவி மாதாஜி வந்திருக்காங்க மாதாஜி ஹரே கிருஷ்ணா குமுதா ரவி மாதாஜி வாசிங்க நீங்க மங்களாச்சரம் சொல்றீங்களா சரவணன் பிரபு நீங்க மங்களாச்சரம் சொல்லிட்டு அப்புறம் இது பண்ணுங்க
மாதாஜி டிரைவிங்ல இருக்கனே, டாபிக்ல இருக்கனே, சரி, குமுதரவி வெஹிக்கிள்ல இருந்து மாதாஜி நீங்க சொல்லுங்க. குமுதரவி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. குமுதா ரவி மாதாஜி இருக்கேளா? அது பேர் தெரியுது, அந்த மைக்கு தெரியல, அந்த வீடியோவும் தெரியும், ரெண்டுமே ஆஃப் ஆயிருக்கு, புரியல. மாதாஜி பிரபு படிக்கட்டும் மாதாஜி, ஏன்னா வேற யாரும் இல்ல, அவங்களும் மைக் ஆன் ஆகல. பிரபு ரொம்ப நேரம் படிக்காதீங்க, அந்த பகவத்கீதையில இருக்கிறது மட்டும் படிச்சா போதும். பகவத் தான் பிரணதி தானே, அது ஜென்ரலா படிக்கிற பிரணதி பிரணிதி தான். ரொம்ப எல்லாம் அன்னைக்கு ஒரு மாதாஜி பாகவதம் படிக்கிற பிரணிதி எல்லாம் படிச்சுட்டாங்க. அது படிச்சே போறாங்க. அதனால சொல்றேன் பிரபு, வேற ஒண்ணும் இல்ல. படிங்க பிரபு. ஓம் இல்ல, நான் நமோ அப்படியே படிக்கிறேன். பகவதே வாசுதேவாய. சரி, யார் பாடி? நீங்க வாசிக்கிறீங்களா? வாசிங்க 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 மாதாஜி, நோ ப்ராப்ளம். படிக்கிட்டா மாதாஜி? நான் அப்படியே வாசிங்க படிக்கிறேன் பிரபு. வாசிங்க ஏதாவது வாசிங்க நான் மிஸ் வாசிங்க பண்ண வாசிங்க நான் வாசிங்க. மிஸ் பண்ண சொல்லுங்க பிரபு, நான் அப்படியே டிரைவிங்ல படிக்கிறேன். ஓகே பிரபு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீகுரும் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்கரஜாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாவ சகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச हे कृष्ण करुणा सिंधो दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांद राधा कांद नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च परिदानं भावयेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनि विनामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी, थैंक यू माता जी. हरे कृष्णा हरे कृष्णा प्रभु जी, कृष्णा थैंक यू. कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे राम हरे, हरे राम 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 हरे राम हरे. हरे हरे. மூணு हरे தடவை कृष्ण பிரபு माता जी, थैंक यू ஓம் माता நமோ जी. பகவதி வாசுதேவ 3 தடவை சொல்ற மாதிரி கடைசியில ஹரே கிருஷ்ணா மகாமந்திரமும் 3 தடவை சொல்லணும். ओके माता जी, ओके माता जी. हरे कृष्णा. ஓகே, ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். அந்த குமுதரவி மாதாஜி ஹரே கிருஷ்ணா லைனுக்கு வரீங்களா? குமுதா மாதாஜி. ஓகே மாதாஜி அவங்களும் போயிட்டாங்க. இப்ப ஸ்ரீதேவி மாதாஜி வந்திருக்காங்க. ஹரே யாரு? கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रणाम माता जी, हरे कृष्णा. हरे कृष्णा माता जी. हाँ हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. பேரு மாதாஜி பேரு? என் பேர் தெரியாது. माता जी. ஸ்ரீதேவி மாதாஜா? ஆமா மாதா ஜி, L3 மாதா ஜி. ஓகேம்மா, ஓகே. ஹரே கிருஷ்ணாமா. இது போன வாரம் நம்ம வந்து வைஷ்ணவர்களுடைய எதை பத்தி பார்த்தோம் நினைப்பு இருக்குதா? டிவோட்டீஸ் ஹரே கிருஷ்ணா. இருக்கு மாதா ஜி. திலக் பத்தி பார்த்தோம் மாதா ஜி. போடுறது திலக்க பத்தி. ஓகே. அது சொன்னேன். வைஷ்ணவ உடைய பத்தி பார்த்தோம் போன வாரம். போன வாரத்தோட பாடத்தோட தலைப்பு என்ன? வைஷ்ணவ உடை. பாடம் 5 வைஷ்ணவ உடை. வைஷ்ணவ பொழுதுபோக்கின் பொருத்தமான மற்றும் பொருத்தமற்ற முறைகளை பத்தி பார்த்தோம். உடை மனநிலையை பத்தி பார்த்தோம். நம்மளுடைய வைஷ்ணவனுடைய வழக்கமான உடை என்ன, அந்த உடை அணிந்தால் அதற்கு தரப்படும் மரியாதை என்னன்னு பார்த்தோம். அந்த இஸ்கான்ல வந்து நம்ம பிரசங்கத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வைஷ்ணவனுடையோட நன்மைகள் எல்லாம் நல்ல ஒரு பயன்பாடுலாம் என்னன்னு பார்த்தோம். இதுல முக்கியமா நம்ம வந்து உடை மேல இருக்குது உணர்வு மிக மிக முக்கியம்னு சொல்லி பிரபுபாதர் சொன்னாரு. இதனுடைய பெயரே கிருஷ்ண உணர்வு இயக்கம். அதனால உணர்வுகளுக்கு தான் மிக மிக முக்கியமான ஒரு நம்ம கொடுக்கறதுல உணர்வுகளுக்கு வேணும்னா பசுத்தோல் பொருத்திய புலியா இருக்கக்கூடாது. பசுத்தோல் பசுவாவே இருக்கணும். அதுதான் உடை மற்றும் மனநிலையை பத்தி. நம்ம அந்த ட்ரெஸ் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல மனநிலையை உருவாக்கும். எப்படின்னா மிலிட்ரிக்காரனா அந்த மிலிட்ரிக்கு தகுந்த ஒரு ட்ரெஸ் அந்த மாதிரி போட்டாதான் அவங்களுக்கு அந்த ஒரு இது இருக்கும்.
ஒரு நர்ஸா ஒயிட் அண்ட் ஒயிட், ஹரே போலீஸா காக்கி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்கம்மா. கிருஷ்ணா. அதே போல் நாம எப்பயுமே வைஷ்ணவர்களால் உடை அணிந்து இருக்க வேண்டும். வைஷ்ணவ உடைன்னு சொன்னா பெண்களுக்கு சேலை, முக்கியமா சேலை தான். தமிழர் பண்பாடு, இந்திய பண்பாடு எல்லாமே சேலை தான். பிரபுஜிஸ்க்கு வேட்டி, அது நம்மள தமிழ்காரங்க வேட்டி தான் போடுறது. தமிழ், தெலுங்கு, கன்னடா, இந்தியாவில் இருக்கவங்க எல்லாருமே வேட்டி தான் அணிகிறாங்க. அதை பத்தி நமக்கு வந்து அந்த இதே கிடையாது. ஆனா இப்ப என்ன செய்யலாம், நம்ம பசங்களை எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல போட்டு அது ஒரு நமக்கு ஒரு பெருமையா தான். பார்க்க ட்ரெஸ் நல்லா இருக்கும். அதோட சட்டையும் டவுசன் போட்டு ஒரு கோட்டு போட்டுட்டு போதே, இந்த வெயில் காலத்துல கூட கோட்டை போட்டு விடுறோம். அந்த நாட்டுல என்ன எப்பயுமே பனிதான், வெயிலே பார்க்க முடியாது. அந்த நாட்டுக்கு கோட்டு. நாம என்ன பண்றோம், அந்த இங்கிலீஷ்கார படிப்பையும் எடுத்துக்கிட்டோம், இங்கிலீஷ்கார படிப்பையும் படிக்கிறோம். உடையும் இங்கிலீஷ்காரன் உடைதான். அவன் நாட்டுக்கு தகுந்த மாதிரி கோட்டை போடுறான். நாம என்ன பண்றோம், நம்ம கதர் ஆடை தான். நம்ம இந்தியாவுக்கு மேக்சிமம் கதர் ஆடை தான் பொருத்தம். ஆனா நாமளும் கோட்டு போடுறோம். இந்த பெருமை எல்லாருக்கும் இருக்குது. எங்க பசங்க எல்லாம் மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ் பண்ணாங்க. படிச்சு கோட்டு போட்டு போகும்போது நான் என்னையே எடுத்துக்க, அடுத்தவங்க நான் யாரையும் குறை சொல்ல விரும்ப மாட்டேன். ஆஹா, நம்ம பையன் இப்படி கோட்டு போட்டு போறான்னு ஒரு பெருமை. கோட்டு போறேன். நம்மளாம் படிச்ச டிகிரி தான் டிகிரி படிச்சோம். நம்ம பசங்க மாஸ்டர் டிகிரி படிக்கிறாங்க. அது மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ் அப்படின்னு ஒரு இதுதான். எல்லாருக்குமே அது இருக்கத்தான் செய்யும். ஆனா அது எவ்வளவு தவறுன்னு இஸ்கானுக்கு வந்த பின்னாடிதான் உணர்னேன் நானு. ஏன்னா முதல்ல பிரிட்டிஷ்கார் கை வச்சது நம்ம படிப்புலதான், குருகுல கல்வியில தான். போய் எல்லாம் நம்மளுடைய கலாச்சாரத்தையே மெதுமெதுவா அழிச்சிட்டு அவங்களுடைய கலாச்சாரத்தை நுழைச்சிட்டாங்க. ஆனா நமது பிரபுபாதர் என்ன பண்ணாரு, அந்த மேற்கத்திய நாட்டிலேயே போய், அது மிக மிக கடினமான ஒரு செயல். அவங்களுக்கு பழக்கமே இல்லாத ஒரு சேலை, பழக்கமே இல்லாத ஒரு வேட்டி சட்டை. அந்த வேட்டியில பார்த்தாவே ஒரு மாதிரி பார்ப்பாங்க, சேலையில பார்த்தாவே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஒண்ணுமே இல்லை. காஷ்மீர்ல நான் மிலிட்டரியில் இருக்கும்போது ஜம்மு காஷ்மீர்ல இருந்தோம். ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி சேரி கட்டிட்டு போனா ஜம்முன்னு நாங்க பிக்சர் தியேட்டருக்கு போகும்போது போனா எல்லாம் சுடிதாரு. எங்களை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, இது இன்னும் சேலை கட்டி இந்த மாதிரி சேலை கட்டிட்டு இருக்கிறாங்களேன்னுட்டு. நம்ம நாட்டிலேயே அப்படி பாக்குறாங்க, வெளிநாட்டுல சொல்லணுமா? நாம வெளிநாட்டுல பிரச்சாரம் பண்ண போறோமா? நம்ம வைஷ்ணவ உடையில தான் போகணும். கிருஷ்ண உணர்வு வந்து ஆடை முக்கியமற்றது, உணர்வு உள்ளே இருக்குதுன்றார். உணர்வு தான் முக்கியம் அப்படிங்கிறாரு. உணர்வு தான் முக்கியம் சொல்லி நம்ம நாட்டிலே இருந்துகிட்டு சொல்லிட்டு உணர்வு தான் முக்கியம், நான் கோட் சூட் போடுகிறேன், நாம ஜீன்ஸ் பேண்ட் போறேன் நம்ம சொல்லக்கூடாது. நமக்கு உடையும் முக்கியம். ஓகேங்களா? சொல்லுங்க குமுதாமா, எவ்வளவு நேரம் எதுவுமே பேசலையாம்மா? சொல்லுங்கம்மா. அவங்களுக்கு வாய்ஸ் பிரேக் ஆகுதாமா மாதாஜி? அவங்க சைடுல வாய்ஸ் வந்து உங்களோட நெட்வொர்க். ஆமாம்மா, உங்க நெட்வொர்க்கே சரியா கேட்கலாமா? ஓகேம்மா. ஹரே கிருஷ்ணா. ஒரு வண்டி வந்து பறந்து என் உயிரை வாங்குதே. ஹரே கிருஷ்ணா. சரிம்மா, என்ன சொன்னீங்கன்னு தெரியலம்மா குமுதாமா. ட்ரெஸ்ஸ பத்தி பார்த்தோம், முக்கியமான பாயிண்ட். குமுதாமா, நீங்க வேற இடத்துல வந்து பேசுங்க, உங்க நெட்வொர்க் அந்த இடத்துல சரியா வரலம்மா. ஹரே கிருஷ்ணா. அப்படி இருக்கு போல மாதாஜி, நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க மாதாஜி. ஓகே. பாருங்களேன், பிரபுபாதர் சொல்றாரு, நம்ம அந்த வைஷ்ணவ உடையில போனா வைகுண்டத்திலிருந்து வரும் தேவதைகளை போல இருப்போம்னு சொல்லி சொல்றாரு. எப்போ பிரபுபாதர் வந்து கடிதம் எழுதுறாரு 1967 தாமோதராவுக்கு. அதுல சொல்றாரு, திலகத்தை பத்தி சொல்றாரு. இப்ப திலகம் நமக்கு முக்கியமானது. திலகம் தான் நம்முடைய முத்திரை. நான் இன்னைக்கு பக்கத்து இருந்தவர் சொல்றாரு, நீங்க தான் உங்க வீட்டு ரிப்பேர் பண்ண ஆள் கூப்பிட்டீங்க, என்னாச்சு உங்களுக்கு எப்படி தெரியும் நீங்க யாருன்னு சொல்லி கேட்டேன். அப்பா அவர் சொல்றாரு, என்னன்னு நீ என்னப்பா திடீர்னு நான் தான் உங்களுக்கு சொல்லி நான் கூப்பிடவே இல்லையான்ற. அது சொன்னாரு, இல்ல சொன்னவரே இந்த மாதிரி நாமம் போட்டிருப்பீங்கன்னு சொன்னாங்க, நீங்க நாமம் போட்டிருக்கீங்கன்னாங்க. எங்க ஊர்ல நான் ஒண்டிதான் இந்த மாதிரி நாமம் போட்டிருக்கேன். ஒரு அடையாளம் பாருங்க. பேசிட்டு இருந்தான்னு வரேன், ஒருத்தர் 2 பேர் பாக்குறாங்க, ஹரே கிருஷ்ணா மாதாஜி வந்து வணக்கம் சொல்றாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னா தெரு வந்து பக்கத்து தெருவு.
பக்கத்து சந்து. நான் போயிருந்தேன். நான் நைட்ல வெளியவே போக மாட்டேன். அர்ஜென்ட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலை எனக்கு ரொம்ப ஷேம் ஆயிடுச்சுங்க. எனக்கு ரொம்ப வெக்கமாயிடுச்சு. ஏன் சொல்லுங்க? ஐயோ கிருஷ்ணா! நாம இந்த மாதிரி கேட்ட தாண்ட மாட்டேன். பெங்களூர்லாம் கேட்ட தாண்ட மாட்டேன். சேலத்துல இருக்கிறேன். கேட்ட தாண்டி வெளியே போயிட்டேன். அவங்க ஹரே கிருஷ்ணா சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சுமா. ஏன் சொல்லுங்க? ஐயோ! நம்ம சேலைய கட்டாத வெளிய வந்துட்டுமே! என்னன்னு எனக்கு ரொம்ப வேதனையிலே வேதனை ஆயி போச்சு. தெரியுங்களா? அந்த அளவுக்கு நமக்கு வந்து சேலை தான் முக்கியங்க. சேலையோட தான் இருக்கணும். அதாவது நம்ம திலக்கு போட்டு, கண்டி மாலை போட்டு இருக்கும்போது, சேலைய கண்டா தான் யாருமே கையெடுத்து கும்பிடுவாங்க. அம்மன் மாரி இருக்குதும்பாங்க, தாயிம்பாங்க. மரியாதை கிடைக்கிறதே அந்த சேலைக்கு தாங்க. அந்த ஒரு கலாச்சாரம், அந்த சேலை தான் நமக்கு இங்க இஸ்கான்லயும் அதுதான். இப்ப திருப்பதிக்கு போங்க, சேலை கட்டிட்டு போனோம், வேட்டி போட்டு போனோம். அதே மாரி சுடிதார் போட்டா மேல துப்பட்டா போடணும்பாங்க. ஓகே. இப்ப திலகம் வந்து நமக்கு வந்துட்டு நம்மள பாதுகாக்குது. நம்ம இஸ்கான்ல வைஷ்ணவர்கள்னு சொல்றோம். வைஷ்ணவருக்கு ஒரு இன்றியமையாதது எதுன்னா, துளசி மாலை, திலகம். இத படிங்க. திலகம் முக்கிய வைஷ்ணவத்தின் முக்கிய அம்சங்கள். ஸ்ரீதேவி மாதாஜி படிக்கிறீங்களா? யார் கூப்பிடுங்க? யாராச்சும் ஒருத்தர் என்ன ஆல்பபெட்டிக்கா படிக்கிட்டா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி நீங்க படிங்க. அடுத்தது படம். ஓகே பிரபுஜி. திலகம் வைஷ்ணவத்தின் முக்கிய அம்சங்கள். மாதாஜி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க மாதாஜி. எனக்கு அம்மா ஓகே ஓகே ஒண்ணு இல்ல மாதாஜி. சொசைட்டி உறுப்பினர்கள் போல பிரபுஜி. நீங்க ஹரிசாண்டல் மோடுக்கு செட் பண்ணிக்கங்க. நல்லா வரும். கிளியரா இருக்கும். அதுதான் போட்டிருக்கேன். தேங்க்ஸ் பிரபுஜி. ஓகே ரைட் மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. சொசைட்டி உறுப்பினர்கள் நல்ல அமெரிக்க மனிதர்கள் போல் உடை அணிந்தால் எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் எந்த சூழ்நிலையும் ஒரு பக்தன் திலகத்தையும் தலையில் கொடியையும் கழுத்தில் மணிமேகலையும் தவிர்க்க முடியாது. இவை ஒரு வைணவத்தின் இன்றியமையாத அம்சங்கள். ஸ்ரீ பிரபுபாதர் கடிதம், பிரம்மானந்த, கல்கத்தா, 14 அக்டோபர் 1967. எல்லா பக்கங்களிலிருந்தும் இறைவனால் பாதுகாக்கப்படுகிறது. வெற்றியில் உள்ள திலகங்கள் மற்றும் உடலின் மற்ற பாகங்கள் ராதாகிருஷ்ணர் கோயில்களின் அடையாள பிரதிபலக்காகும். வேறு வார்த்தைகளில் கூறுவதனால் நம் உடலின் எல்லா பாகங்களிலும் திலகங்களை குறிப்பதன் மூலம் நாம் எல்லா பாகத்திலிருந்தும் இறைவனால் பாதுகாக்கப்படுகிறோம். ஒரே நேரத்தில் திலகர் குறியிடுவது ஒருவரை வைஷ்ணவர் என்று அழைக்கிறது. எனவே அவை மணிகளைப் போலவே அவசியம். ஸ்ரீ பிரபுபாதர் கடிதம். திலகம் இருக்க வேண்டும். அதுதான் நம் வர்த்தக முத்திரை. பிரபுபாதா, மேலும் நல்ல உடையில் சொல்லுங்கள். ஏனென்றால் மக்கள் சர்வரூப தாமோதர உடையில் பிரபுபாதா உடையில் ஆம், நீங்கள் முதலில் ஆடையை பெறுவீர்கள், பின்னர் முகவரியை பெறுவீர்கள். சிரிப்பு. ஆனால் திலகம் இருக்க வேண்டும். நீங்கள் புதுமையான மனிதர்களைப் போல உடை அணிவீர்கள். ஆனால் திலகம் இருக்க வேண்டும். அதுதான் நம் வர்த்தக முத்திரை. ஸ்ரீ பிரபுபாதர். அவர் விண்வெளியில் கப்பலில் சவாரி செய்து எனது இருப்பிடத்திற்கு செல்கிறார். திலகம் அணிந்தவர் எங்கு இறந்தாலும் பரவாயில்லை. அவர் சண்டாளாக இருந்தாலும் விண்வெளி கப்பலில் ஏறி என் இடத்திற்கு சென்று விடுகிறான். திலகம் அணிந்த ஒருவர் யாரோ ஒருவரது வீட்டில் உண்ணும்போது அவருடைய 20 தலைமுறையை நான் நரகத்திலிருந்து விடுவிப்பேன். பிரம்மாண்ட புராணம். அம்பரீஷ் மகாராஜா மிகப்பெரிய ஓகே மாதாஜி. மாதாஜி லாஸ்ட் ஆமாமா லாஸ்ட் வீக் எடுத்ததுதான் ஒரு ரீகேப். முக்கியமானது இல்லைங்களா திலகம்? எல்லாரும் திலகம் நீங்களா கத்துக்கிட்டீங்களா? நான் சொன்னேன் போன வாரம் நெக்ஸ்ட் வீக் மாதாஜி வைக்கலாமான்னு குமுதரவி மாதாஜி சொன்னாங்க. பிரபுபாதர் கருணை எல்லாரும் வைக்கலான்னு. கத்துக்கிட்டீங்களா 12 திலகம் வைக்கிறதுக்கு? பிரபு போட்டு இருந்தாரு குரூப்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கத்துக்கிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திலகம் வைக்கிறதுக்கு கத்துக்கிட்டீங்களா? குமுதரவி மாதாஜி. Thank you very much. வச்சிட்டு தான் இருக்காங்க மாதாஜி. நான் எப்பவுமே வச்சிருக்கேன் நானு. 12 இடத்துல வைக்கணும்னு சொன்னேன். 12 இடத்துல வைங்க. ஓகேங்க மாதாஜி. வச்சிடலாங்க மாதாஜி. ஓகேம்மா. எல்லாம் மாதாஜி பேர் ஸ்ரீதேவி மாதாஜி பேர் படிச்சாங்க. மைதிலி மாதாஜி இப்ப இருக்கிற எல்லா மாதாஜிக்குமே சொல்றேன். வைக்காத பிரபுஜி வைக்காத இருந்தாலும் 12 இடமும் பிரபு குரூப்ல போட்டுக்கிறாரு. பார்த்து எங்கெங்க என்ன வைக்கணும்னு சொல்லி பார்த்து டெய்லி சொல்லுங்க, வந்துரும். ஓகேங்களா? இது வந்து வைஷ்ணவத்தோட முக்கியமான அம்சம். மணிகள்னா கண்டி மாலையும் முக்கியம், திலகமும் முக்கியம். இந்த திலகம் வந்து நம்ம வந்து பாதுகாக்குது. இப்ப நம்ம தண்ணியில ஒரு ஸ்விம்மிங் பூலுக்கே ஸ்விம்மிங் பண்ண போறோம்னு வச்சுங்க, என்ன செய்யறோம்? ஒரு டியூப்
டியூப்ல இருக்க ஏர் என்ன செய்யுது, நம்மளை காப்பாத்துது. அது போல நம்ம உடல்ல வைக்கிற இந்த திலக்கு வந்து கோபி சந்தனம் வந்து நமக்கு ஒரு பாதுகாப்ப, மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக அமைகிறது. ரெண்டு பேரு பிரபாதர் கூட இவர் பேசுறாரு. யாரு? ஸ்வரூப தாமோதர் பேசுறாரு. பிரபாதர் சொல்றாரு உடையில் நல்ல உடையில போகணும்னு. அதுக்கு தாமோதர் கேட்கிறாரு உடைகளில். ஆமா பிரபாதர், ஆமா ஆமா, முதல்ல ஆடைய பெறுவீர்கள், அப்புறம் முகவரி, அப்புறம் ஆனா திலகம் இருக்கணும்னு சொல்றாரு. நீங்கள் வந்து புதுமையான மனிதர்களை போல உடை அணிகிறீர்கள், ஆனால் திலகம் இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய வர்த்தக முத்திரை. வர்த்தக முத்திரைன்னு என்ன அர்த்தம்? வர்த்தக முத்திரைன்னு என்ன சொல்லுங்க? பிசினஸ். பிசினஸோட முத்திரை எது? திலகம். வர்த்தகம் நாம என்ன பிசினஸ் பண்ற சொல்லுங்க? போன வாரமே கேட்டேன். அதே மாதிரி திலகம் அணிந்தவர் பாருங்க, எங்க இறந்தாலும் கவலையே இல்லை, திலகம் போட்டிருக்கோங்க. நாம வந்து இந்த பாடம் படிச்ச பின்னாடி உங்களுக்கு நான் போன வாரமே சொன்னேன், திலகம் இல்லாத இருக்கக்கூடாது நெத்தியில. நீங்க நாங்க 12 மணிக்கு வெளியே எங்க போயிட்டு இருந்தாலும் சரி, 12 மணி ஆனாலும் 1 மணி எப்ப குடிச்சாலும் திலகம் வைக்காத நான் படுக்கவே மாட்டேங்க. திலகம் வைக்கணும், ஏதாவது திலகம் வச்சிருங்க. ஏன்னா எங்க இருந்தாலும் பரவாயில்ல, சண்டாளனா இருந்தா கூட பரவாயில்ல, என்கிட்ட வரீங்க, என்னுடைய இருப்பிடத்துக்கு வரீங்கன்னு சொல்லி பகவான் சொல்றாரு. அது என்ன சொல்றாரு பகவான்? இன்னும் இந்த திலகம் வச்சவங்க வந்து யாராவது வீட்டுல போய் சாப்பிட்டா அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு வந்து 20 தலைமுறையினரை நரகத்திலிருந்து விடுவிப்பேன். இது எங்க கூறப்பட்டிருக்கிறது? பிரம்மாண்ட புராணத்துல. புராணம் இதிகாசம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கற்பனையோ பொய்யானதோ கிடையாது. அம்பரீஷ் மகாராஜா மிகப்பெரிய பாவச்செயலிலிருந்து விடுபட கோபி சந்திரத்துடன் திலகம் அணிவர் பாருங்க. அதாவது மகரிஷி கௌதமர் பத்ம புராணத்துல சொல்றாரு என்னன்னு, நாம மிகப்பெரிய பாவ செயல் செஞ்சிருந்தா கூட பாருங்க, கோபி சந்தன் யாராவது வச்சிருந்தவங்க பார்த்தா கூட நம்முடைய பாவம் கழிதான். எந்த அளவுக்கு மகிமை வச்சுக்கோம். வைத்திருப்பவர்களை பார்த்தால் நம்ம பாவம் கழியுது. நம்மளே வச்சுக்கிட்டா நமக்கு பாதுகாப்பானா இருக்குது. நம்ம வச்சுக்கிறத மத்தவங்க பார்த்து அவருடைய பாவம் கழியட்டும். ஓகேங்களா? அதே மாதிரி திலகம்னாவே வெற்றி. வெற்றி என்பது ஆளுமை. உடல் போன வாரம் முடிச்சது. எல்லாம் கத்துக்கிட்டீங்களே இது? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இத படிங்க. இந்த 12 திலக நாமத்தையும் அடுத்த அல்பபடிகளா கூப்பிடுங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. இருங்க பிரபு, அல்பபடிகளா நீங்க தான் கூப்பிடுங்க. கிருஷ்ணமூர்த்தி பிரபு நீங்க தான் கூப்பிடுங்க. அல்பபடிகளா ஒரு ஒருத்தரா ஹரே கிருஷ்ணா மாதாஜி கூப்பிடுங்க. நீங்க ஒரு ஒருத்தரா கூப்பிடுங்க பிரபு. லைனா அல்பபடிகளா நான் கூப்பிடுறேன். நான் படிக்கிறேன் மாதாஜி. மைத்திலி மாதாஜி, மைத்திலி விஷ்ணு மாதாஜி படிங்க. படிக்கிறோம் பிரபுஜி. படிக்காதவங்க ஓம் ஓம் கேசவாய நம, ஓம் கோவிந்தாய நம, ஓம் மாதவாய நம, ஓம் திருவிக்ரமாய நம, ஓம் ரிஷிகேசாய நம, ஓம் மதுசூதனாய நம, ஓம் ஸ்ரீதராய நம, ஓம் விஷ்ணுவே நம, ஓம் வாமனாய நம, ஓம் நாராயணய நம, ஓம் வாசுதேவாய நம, ஓம் பத்மநாபாய நம, ஓம் தாமோதராய நம. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி 2 புள்ளி வருது இல்லைங்களா நம்ம பக்கத்துல? நமக. ஓம் கேசவாய நமக. சொன்னோம் நமக. அப்புறம் ஓம் கேசவாய நமக, ஓம் கோவிந்தா கீழே உடனே ஓம் நாராயணாய நமக. அது அல்பப்படிகளா சொல்லணும். ஓம் நாராயணாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் மதுசூதனாய திருவிக்கிரமாய நமக. இந்தாண்ட அப்புறம் ஸ்ரீதராய நமக, ரிஷிகேஸ்வராய நமக. அப்புறம் பின்னாடி பத்மநாபாய, கீழே தாமோதராய, லாஸ்ட்ல தான் கேசவாய கடைசியா. அது அல்பப்படிகளா தெரியலன்னா உங்களுக்கு அல்பப்படிகளா போட்டு விடுறேன். ஓகேங்களா? அல்பபடிக்கா போட்டு விடுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. வந்துட்டு இந்த சின்ன புக்ல இருக்குது, ஒரு பக்தி விகாஸ் சுவாமி மகாராஜ் எழுதின புக்ல இருக்கு, சிறிய புக்ல. அதுல கரெக்டா எதை முதல்ல சொல்லி வைக்கணும், எதை கடைசியா சொல்லி வைக்கணும்னு. முதல்ல சொல்றது கேசவாய நகன் நெத்தியில சொல்லணும் மாதாஜி. எப்படிங்க பிரபு? நான் சொல்லட்டுமா? அது நம்ம இந்த 12 பேர் வரிசையா வரும். நான் சொல்லட்டுமா சீரியல் எப்படி இருக்குன்ட்டு? பிரபு சொல்றாரு கரெக்டா வருதுங்களா பிரபு? அது அல்பப்படிக்கல எங்கன்ட்டு இல்ல, அந்த கேசவாய நம, மாதவாய நமக, கோவிந்தாய நமக, விஷ்ணவே நமக, மதுசூதனாய நமக, திருவிக்கிரமாய நமக, வாமனாய நமக, ஸ்ரீதராய நமக,
கிருஷிகேசாயமா, பத்மநாராயணமா, தாமோதராயமன் வரும் பேரு, 12 பேரு. தாமோதராய நமக. லாஸ்ட்ல ஓம் வாசுதேவாய நமக. திலகம் கையில மிச்சம் இருக்குன்னா அத வந்து நமக்கு பின்மண்டையில லேடிஸ் ஆகட்டும், பிரபுஜிஸ் ஆகட்டும், மாதாஜிஸ் ஆகட்டும், பின்மண்டையில ஓம் வாசுதேவ் இந்த உள்ளங்கையில இருக்கிறத நம்ம வீண் பண்ணக்கூடாது. அதை எடுத்து பின்னாடி உச்சி மண்டையில வச்சு ஓம் வாசுதேவாய நமகன்னு சொல்லிட்டு தடவிக்கிறோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகேங்களா பிரபுஜிஸ்? இந்த மாதிரி நீங்க தயவு செய்து பணிபுரிற இடத்துல வைக்கணும். நீங்க நமக்கு பாதுகாப்பு வேணும், நம்மளை பாக்குறவங்களுக்கு பாவம் தொலையணும், நாம பகவானிடம் போய் சேரணும். இது நமக்கு இதோட வேற வழி கிடையாது. இந்த ஜென்ம மிருத்து ஜரா வியாதி இருந்து நம்ம போகணும். எங்கெங்க திலகம் பூசலாம், எந்த இடத்துல பூசலாம், எந்த இடத்துல பூசக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து கூப்பிடுங்க பிரபு, யார் படிக்கணும்னு? கணேசன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. கணேசன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜானகி ரமன் பிரபு படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாதாஜி படிங்க. மாதாஜி படிக்கட்டுங்களா? ஹரே கிருஷ்ணா. படிங்க படிங்க. ஆமாங்க மாதாஜி. குளியலறையில் திலகம் பூசக்கூடாது. திலகம் உடலின் 12 பாகங்களில், அதாவது நெற்றி, தொப்புள், இதயம், தொண்டை, அடிவயிற்றில், ஓரங்களில், கைகள், தோள்கள், கழுத்தின் முனை மற்றும் கீழ் முதுகில் பயன்படுத்தப்படுகிறது. ஸ்ரீ பிரபுபாதர் விளக்கினார். இது விலை மதிப்பற்றது. ஒருவர் பொது இடத்தில் திலகம் அணிய முடியாது என உணர்ந்தால் குறைந்தபட்சம் நீர் திலகம் பிரபுபாதர் தடவ வேண்டும். பிரபுபாதர் வைணவ திலகம் அணிவது பற்றி ஒரு கதை சொல்கிறார். ஒரு காலத்தில் இந்தியாவில் ஒரு தொழிற்சாலையில் இருந்தது. அங்கு தொழிலாளர்கள் அனைவரும் இந்துக்கள் மற்றும் பெரும்பாலும் வைணவர்கள். வைணவர்கள் தங்கள் வைணவ திலகத்தை அணிந்து பணிபுரிய சுதந்திரம் பெற்றனர். மேலும் அவர்கள் மற்ற வைணவ உபகரணங்களையும் காட்டினர். இருப்பினும் சிறிது காலத்திற்கு பிறகு தொழிற்சாலை புதிய நிர்வாகத்திற்கு ஒப்படைக்கப்பட்டு சென்றது. புதிய உரிமையாளர் ஒரு முஸ்லிம் வியாபாரத்தை கையகப்படுத்தி முஸ்லிம் உரிமையாளர் இனி வைணவ திலகம் அணிந்து பணிக்கு வருவதை அனுமதிக்க மாட்டோம் என்று அறிவித்தார். பெரும்பாலும் தொழிலாளர்கள் கீழ்ப்படிந்து உரிமையாளர்கள் அறிவித்த தேதியில் அவர்கள் தங்கள் திலகம் இல்லாமல் தொழிற்சாலையில் தோன்றினர். இருப்பினும் ஒரு ஊழியர் அவர் மிகவும் தெளிவான வெள்ளை வைஷ்ணவ திலகம் அணிந்து வேலைக்கு சென்றார். வைணவ திலகம் அணிவதற்கு தொழிலாளர்கள் அனைவரும் கூடியிருப்பதை கண்டு புதிய முஸ்லிம் உரிமையாளர் வைணவ திலகம் அணிந்திருக்கும் இந்த ஒரு பக்தர் மிகவும் தைரியமானவர், அவர் தொடர்ந்து வேலை செய்ய திலகம் அணிய அனுமதிக்கப்படலாம், ஆனால் மற்றவர்கள் அதை அணிய தடை விதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பிரபுபாதர் அமிர்தம் சத்வரூப தாச கோஸ்வாமி கோபி சந்தன திலகத்தின் பெருமைகள். அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஓகே. நம்ம எங்க வந்து குளியலறையில வந்து குளிச்சுட்டு வரோம் இல்லைங்களா, அங்கேயே வச்சு பூசக்கூடாது. இப்ப நம்ம எல்லாம் குளிக்கும் போது ஸ்டிக்கர் போட்டு நெத்தியில வச்சிருப்போம், எடுத்து பாத்ரூம்ல ஒட்ட வைப்போம், குளிச்சு முடிச்சுட்டு அந்த ஸ்டிக்கர் எடுத்து வச்சுட்டு வருவோம். அது போலலாம் இது கிடையாது. நாம டாய்லெட்டுக்கு வெளியே கைக்கு ஒரு இடம் கூட இருப்பாங்க வச்சிருப்போம், ஒரு சின்ன சிங்க்கு, அந்த இடத்துல கூட வச்சு வைக்கலாம். ஆனா குளியலறைக்குள்ள போகக்கூடாது, திலகம் எடுத்துட்டு போகக்கூடாது. திலகம் வந்து அந்த இடம் பாருங்க கரெக்டா ஆல்பபெட்டிக்கல் போட்டிருக்காங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் நெத்தியில வைக்கணும், அப்புறம் தொப்புல நெத்தியில என்ன சொல்லணும், கேசவாய சொல்லணும், தொப்புல நாராயணாய, ஹிரியன்னா மாதவாய, தொண்டைங்கிறது கோவிந்தாய, அடி வயிற்றுங்கிறது வாமனாய விஷ்ணுவே. அந்த அதாவது பாருங்க லைனா நீங்க போன்ல அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க, எங்க வைக்கணும்னு போட சொன்னீங்க இல்லைங்களா, போன் வச்சுக்கோங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. நெத்தியில கேசவாய நமக, தொப்புல நாராயணாய நமக, இதயத்துல மாதவாய நமக, தொண்டைங்கும் போது கோவிந்தாய நமக, அடிவயிற்றினால லெப்ட் ரைட்டு விஷ்ணுவே நமக வாமனாய நமக. கைக்கு வந்து வலது கையில அந்த படம் பாத்துங்க புக்ல, வலது கையில மதுசூதனாய நமக, திருவிக்கிராய நமக, இடது கையில ஸ்ரீதராய நமக, ரிஷிகேஷவாய நமக. பின்னாடி கழுத்தின் முனையும் போது பின்னாடி கழுத்துக்கு பின்னாடி பத்மநாபாய நமக, கீழே இடுப்பு தாமோதராய நமக. இப்ப இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா?
இத பார்த்துட்டு நீங்க கரெக்டா வைக்க கத்துக்கங்க. ரொம்ப நல்லது. பகவான் நமக்கு பாதுகாப்பு அளிப்பார். இத பத்தி ஒரு திலகத்தை பத்தி ஒரு கதை என்னன்னா, ஒருத்தர் இந்துஸ் வந்து ஒரு ஃபேக்டரி நடத்திட்டு இருக்காங்க. அங்க எல்லாரும் வேலை செய்யறாங்க. அது வந்து ஒரு முஸ்லீம் கைக்கு மாறிடுது. அப்ப முஸ்லீம் சொல்றாரு, நாளையில இருந்து யாரும் திலகம் வச்சுட்டு வரக்கூடாதுன்னு. சரி, நீ யாரும் வைக்கல, ஒரே ஒருத்தர் மட்டும் நல்ல வெள்ளை திலகம், வெள்ளையா கோபிச்சந்திரன் திலகம் வச்சுட்டு போறாரு. உடனே முஸ்லீம்ஸ் கூப்பிட்டு என்ன சொல்றாரு, முஸ்லீம் ஓனரே, இவர் ரொம்ப தைரியமானவர், இவர் மட்டும் திலகம் வச்சுட்டு வரணும், வேற யாரும் வச்சு வரக்கூடாதுன்னு சொல்றாரு. இந்த மாதிரி அவர் சொன்னாரு. இவர்தான் தைரியமானவர் ஏத்துக்கிட்டாரு. அவரை வைக்கவும் அனுமதிச்சாரு. மத்தவங்க வந்து அணியறதுக்கு அவரு தடை விதித்து விட்டார். கோபிச்சந்திர திலகத்தின் பெருமை என்ன? எந்த இடத்துல இதெல்லாம் கொடுத்துருக்குதுன்னா, ஸ்ரீ கர்க சம்ஹிதா 6வது காண்டத்துல 15வது அத்தியாயத்துல ஸ்லோகம் 17. மகாநதீனாம் ஸ்நானஸ்ய புண்ணியம் தஸ்ய தினே தினே கோபிச்சந்திர முத்ராபிர் திருதோயா சதா பவேத். தினமும் கோபிச்சந்திரம் அணிபவர் அனைத்து புனித நதிகளிலும் தினமும் நீராடிய புண்ணிய பலனை அடைகிறார். பாருங்க, நம்ம டெய்லி வச்சா டெய்லி எல்லா புனித நதியிலுமே நம்ம நீராடுற ஒரு புண்ணியம் கிடைக்குதுன்னா அந்த பலன் சும்மாவா சொல்லுங்க. 18வது ஸ்லோகம். அஸ்வமேதே சகஸ்ராணி ராஜசுய சத்தானி ச சர்வாணி தீர்த்ததானானி விரதானி ததைவ ச கிருதானி தேன நித்யம் வை சா கிருதாதோ ச சம்சயஹ. தினமும் கோபிச்சந்திர திலகத்தை அணிபவர் 1000 அஸ்வமேத யாகங்கள் மற்றும் 100 ராஜசுய யாகங்கள் செய்த பலனை அடைகிறார். எல்லா புண்ணிய ஸ்தலங்களிலும் தர்மம் செய்ததின் பலனை அடைகிறான். வாழ்க்கையின் இலக்கை அடைகிறான். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நமக்கு என்ன கஷ்டம் சொல்லுங்க? அஸ்வமேத யாகம் நம்மளால செய்ய முடியுமா? ராஜசு நினைச்சு கூட பார்க்க முடியாது. யாராலுமே செய்ய முடியாது. இப்பெல்லாம் அஸ்வமேத யாகமோ ராஜசு யாகமோ யாராலுமே பண்ண முடியாது. ஆனா இந்த கோபிச்சந்திரனுக்கு வச்சா அந்த பலன் கிடைக்குதுன்னா பாத்துக்கலாமே. நமக்கு கஷ்டமா? என்ன கஷ்டம்? வைக்கலாமே கோபிச்சந்திரனத்தை. 21வது ஸ்லோகம் சொல்லுது, கோபிச்சந்திரன் லிப்தாங்கம் எதி பாப சதரியுதம் தம் நேதும் ந யமா சக்தோ யமதூதா குதா புனக. கடந்த காலத்தில் நூற்றுக்கணக்கான பாவங்கள் செய்திருந்தாலும் ஒருவன் கோபிச்சந்திர திலகத்தை அணிந்தால் யமராஜர் அவரை அழைத்து செல்ல முடியாது. அப்படியானால் யமராஜாவின் தூதர்கள் தான் அவரை எப்படி தொட முடியும்? நினைச்சு பாருங்க. பாகவதத்திலே ஒரு ஸ்லோகத்துல அஜாமிலன் சரித்திரம் அங்க ஒரு ஸ்லோகத்தை சொல்லியிருக்கிற யமராஜர் என்ன சொல்றாரு, என்னோட இந்த கோபிச்சந்திரமும் துளசி மாலையும் அணிந்த பக்தர்களை நீங்க போய் தொடக்கூடாதுன்னு யமராஜர் கட்டளையிடுறாரு. யாருக்கு? யமதூதர்களுக்கு. எதிரியுமா வச்சுக்கலாமே, யமதூதன் கிட்ட வரமாட்டாங்க அப்படின்னா கேட்காதீங்க, அப்ப நமக்கு சாவே கிடையாதான்னு. இந்த மாதிரி யாரும் கேட்க மாட்டேங்கிற டவுட் இல்லையா யாருக்கும்? மாதாஜி சொல்றாங்க நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு யமதூதர்கள் வரமாட்டாங்கன்னு என்ன அர்த்தம் சொல்லுங்க பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். கடந்த காலத்தில் நூற்றுக்கணக்கான பாவங்கள் செய்திருந்தாலும் ஒருவன் கோபிச்சந்திர திலகத்தை அணிந்திருந்தால் யமராஜா அவரை அழைத்து செல்ல முடியாது. இது விளக்குங்க. யார் விளக்குறீங்க? விஷ்ணு தூதர்கள் தான் வருவாங்க, யமன் வர மாட்டாங்க. ஓகே, வெரி குட். பிரபு சொல்லிட்டாரு ஒரு பாயிண்ட். இன்னும் யாராச்சும் பாயிண்ட் இருக்காது நினைப்பு வருதா? தேங்க்யூ பிரபு. நம்மள யமதூதர்கள் வந்து கூப்பிட மாட்டாங்க, விஷ்ணு தூதர்கள் வருவாங்க. இன்னொன்னு என்னன்னா, நமக்கு இயற்கையான மரணம் தான் வரும். இதுல ஒரு பாயிண்ட் என்னன்னா, கோபிச்சந்திரன் வச்சுக்கோங்க, நமக்கு இயற்கையான மரணம் வரும். மரணம் யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் வெல்ல முடியாது. நாம கோபிச்சந்திரத்தை வச்சுக்கிட்டா நமக்கு அகால மரணம் கிடையாது. நித்தியம் கரோதி யக்பாபி கோபிச்சந்தனம் தாரணம் சாத்தயாதி ஹரே தாம கோலோகம் பிரகுதே பரம். தினமும் கோபிச்சந்திரன் திலகம் அணியும் ஒரு பாவி ஜட உலகத்திற்கு அப்பாற்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவின் கோலோகத்திற்கு செல்கிறார். நமக்கு ஒன்னும் கஷ்டம் இல்லையா? தயவு செய்து எல்லார்ட்டையும் டிவோட்டிஸ் எல்லாரும் கோபிச்சந்திரன் வச்சிருக்கீங்களா? இருக்கா பிரபு? எல்லார்ட்டையும் கிருஷ்ணமூர்த்தி பிரபு, சரவண பிரபு என்கிட்ட இருக்குது. மத்த யார்ட்டும் இல்ல சொல்லுங்க. மாதாஜி என்கிட்ட இருக்கு மாதாஜி. யார்கிட்ட இல்லன்னு தெரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு நாம அனுப்பி கூட கொடுக்கலாம். எல்லாரும் வீடியோ வந்தா பார்க்க முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாரும் வீட்டுல இருக்கிறாங்க, சந்தர்ப்பம் சூழ்நிலை. நானே இன்னைக்கு போய் மாட்டிட்டு இல்லைங்களா அந்த மாதிரி. ஓகே, திலகம் இல்லைன்னா சொல்லுங்க டிவோட்டிஸ், நான் திலகம் அனுப்பி வைக்கிறோம். தயவு செய்து திலகம் வைங்க.
இதுக்கு மேல யார்? செல்லகுமார் பிரபு. ஹரே கிருஷ்ணா. செல்லகுமார் பிரபு இருக்கீங்களா கிளாஸ்ல? இருக்க மாதாஜி. எங்க கிளாஸ்க்கே வர்றது வைகுண்ட பூமி மாத சொன்னாங்க, ஏன் பிரபு வர்றதே இல்லை அப்படின்னு கேட்டாங்க. நான் கால் பண்ணி சொல்றேன். ஓகே, கிளாஸ்க்கு வாங்க, நான் கிளாஸ் பண்ணி கால் பண்றேன். பாருங்க, நமக்கு இந்த கோபிச்சந்திரத்தை வச்சா நம்ம பாவியா தான் இருக்கணும் வச்சுக்கோங்க. பகவானோட கோலகத்துக்கு போலாம். கிடைக்குமா? கோலகத்துக்கு கிடைக்குமா? சொல்லுங்க. துளசி மணியை பத்தி இப்ப பெருமை என்னன்னு. நமக்கு இந்த நாய் பிடிக்கிறவங்க வருவாங்க இல்லைங்களா? நாய் எல்லா நாயுமே பிடிச்சு போவாங்க. நாயை பிடிக்கிறவன் ஹரேகிருஷ்ணா டிவோட்டீஸ் கார்பரேஷன்ல இருந்து, முனிசிபாலிட்டி இருந்து நாய் பிடிக்கிறவங்க வந்து நாயை பிடிச்சிட்டு போவாங்க. எல்லா நாயுமே பிடிக்க மாட்டாங்க மாதாஜி. லைசன்ஸ் கவர்மெண்ட்ல நாய்க்கு ஒரு லைசன்ஸ் வச்சிருந்தா அந்த லைசன்ஸ் அந்த நாயை பிடிக்க மாட்டான். நமக்கு வந்த லைசன்ஸ் எதுனா இந்த துளசி மாலை. இத நாம வந்து கடவுளோட நாயி, கடவுளோட ஆளு, இவன் எனது பக்தன் அப்படின்னு பகவான் அதை அறிவிக்குது. அந்த துளசி மாலை பாக்குறவங்களுக்கு இவர்கள் கிருஷ்ண பரமாத்மா. அதனால என்ன வர மாட்டாங்க, எவதூதரும் நம்மகிட்ட வரமாட்டாங்க. அதுக்குதான் பிரபா சொல்றாரு, அவன் கடவுளின் செல்ல நாய், அவனை சுட்டு வீழ்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் தமாசா சொல்றாரு. ஆச்சுங்களா? யமராஜர் வந்து புரிஞ்சுக்குவாரு. அடுத்து வைஷ்ணவ உடை தர நிலைகள். இத படிச்சிருங்க. படிக்கல படிச்சிருங்க. துளசி மணிகள் யார் படிக்கணும்? பிரபு கூப்பிடுங்க. हरे कृष्णा उमापति प्रभु जी। हरे कृष्णा प्रभु जी। படிங்க பிரபு ஜி. வைஷ்ணவ உடை தர நிலைகள். வைஷ்ணவர்களுக்கான ஆடை பற்றி ஸ்ரீ லாலா பிரபுதாரர் ஒரு பெண் தெருவுக்கு செல்லும் போது அவளது உடல் முழுவதும் துணியால் மூடப்பட்டிருக்க வேண்டும். கஷ்யப்ப முனி தனது மனைவியை நன்றாக அலங்கரித்து நன்றாக உடை அணிந்ததால் ஒளிய ஒரு நிமிஷம் பிரபுஜி, ஒளிய வீதியில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். இப்போது நாகரிகமாகிவிட்ட மினிஸ்டர்களை அவர் ஊக்குவிக்கவில்லை. ஓரியண்டல் நாகரிகத்தால் ஒரு பெண் தெருவுக்கு செல்லும் போது அவள் யாரென்று அந்த ஆணும் அடையாளம் காணாதபடி அவள் முழுவதுமாக மூடப்பட வேண்டும். இந்த முறைகள் அனைத்தும் சுத்திகரிப்புக்காக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஸ்ரீமத் பகவத் 6.18.50 பொருள். படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. அடுத்து படிங்க. மரியாதைக்குரிய பெண்ணை சூரியனால் கூட பார்க்க முடியாது. மினிஸ்கர்ட் அல்லது மினிசட்டை அனுமதிக்காதீர்கள். சிரிப்பு. வேத நாகரிகத்தின்படி இந்த மினிஸ்கர்ட் அல்லது மினிஸ்கர்ட்டை அனுமதிக்காதீர்கள். வேத நாகரிகத்தின்படி மரியாதைக்குரிய பெண்ணை சூரியனால் கூட பார்க்க முடியாது. சூரியம் பாஷ்யாத் சூரியனை எவ்வாறு தவிர்க்கலாம்? ஆனால் அப்படித்தான் சொல்லப்படுகின்றது. ஒரு ஆணின் பெண்ணை பார்க்க சூரியன் சிரமப்படுவார். ஆம், அசூரியம் பஷ்யாத் அசூரியம். சூர்யா என்றால் சூரியன். சூரியன் முடியாது. சூரியனும் அவனை பின்தொடர்வான். அந்த பெண்ணை நான் எப்படி பார்ப்பேன்? ஸ்ரீமத் ஸ்ரீலாலா பிரபுதார திருமண விழா மற்றும் விரிவுரை, மே 6, 1969, பாஸ்டான். மிகவும் அழகாகவும் கணவனை உயிரூட்டுவதற்காகவே தன்னை உடுத்திக் கொள்வாள். எனவே அந்த வேத இலக்கியத்தின்படி கணவன் வீட்டில் இருக்கும்போது ஒரு பெண் தன்னை மிகவும் மிக அழகாகவும் கணவனை உயிரூட்டுவதற்காகவும் தன்னை உடுத்திக் கொள்ள பரிந்துரைக்கப்படுகிறார். கணவன் மனைவி அழகாகவும் இருப்பதை பார்த்தால் அவன் கொஞ்சம் ஊக்கம் பெறுகிறான். அதே போல் ஒரு பெண் தன் கணவன் வீட்டை விட்டு வெளியில் இருக்கும்போது அவள் மிகவும் கராராக மிக கச்சிதமாக உடை அணிய வேண்டும். ஆனால்
நோக்கம் என்ன? நோக்கம் கணவன். ஸ்ரீ பிரபுபாதர் விரிவுரை பிஜி 4.39 5.5 ஆகஸ்ட் 24 1966 நியூயார்க். ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ. நியூயார்க்ல 1966 பிரபுபாதர் பேசியிருக்கிறாரு. நாம ஆரம்பத்திலிருந்தே இந்த பாடத்தை நான் சொல்லிட்டு இருந்திருப்பேன். 3 பெண்கள் போனா எப்படி போறாங்க, மத்த பாக்குறவங்களுடைய பார்வை எப்படி இருக்குதுன்னுட்டு. நாம வந்து ஒரு பெண் தெரிவுக்கு செல்லும் போது உடல் முழுவதும் துணியால் மூடப்பட்டிருக்க வேண்டும். அவங்களும் வந்து துணியை மூடிட்டு தான் போனோம். எங்க போறோம் சொல்லுங்க? ஃபர்ஸ்ட் அந்த காலத்துலயே ஒரு பிளவுஸ் போட்டா கூட லேடிஸ் கூட மணிக்கட்டு வரைக்கும் ஜாக்கெட் எல்லாம் போட்டுருந்தாங்க. அது யாருக்கு இருக்குது? எங்க அம்மாவோட பாட்டி போட்டா பார்த்தா இது வரைக்கும் போட்டுக்கிறாங்க. எங்க அம்மா போட்டா பார்த்தா இது வரைக்கும் இருந்தாங்க. இப்ப நாங்களாம் இது வரைக்கும். கலாச்சாரம் மாறிட்டே வருது. ஆனா அது கலாச்சாரம் அது கிடையாது. உண்மையான கலாச்சாரம் பெண்கள் உடலை மூட வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் 6வது காண்டத்துல கச்சிப முனிவர் சொல்றாரு, நீ நல்லா அந்த கஷ்யப்ப அந்த இது பாத்தீங்கன்னா அவ்வளவு அருமையா இருக்கும். கஷ்யப்ப முனிவரோட மனைவி அலங்காரம் பண்ணிக்க மாட்டாங்க, ரொம்ப இதா இருப்பாங்க. அது அருமையான கதை. அதெல்லாம் நீங்க வந்து கண்டினியூ இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணி பக்தி சாஸ்திரி முடிச்சு பக்தி வைபவ் வாங்க. பக்தி வைபவ்ல 6 காண்டங்களும் அருமையா சொல்லி தராங்க. அதுல நீங்க தெளிவா பாப்பீங்க. இந்த கஷ்யப்ப முனிவருக்கும் அவருடைய மனைவிக்கும் இருந்த ஒரு இதெல்லாம் எவ்வளவு ஒரு அருமையா இருக்கு தெரியுங்களா? சொன்னா மறக்க முடியல. அருமையா இருக்கு. நீங்க அனுபவிச்சாதான் தெரியும். அனுபவிங்கள். அவர் சொல்றாரு, நீ வந்து நல்லா அப்படி இருந்தாதான் போன இல்லாட்டி போகக்கூடாதுன்றாரு. அவர் என்ன சொல்றாரு? நன்றா உடைங்கிறது சேலையா தான் சொல்றாரு. மினிஸ் கட்ட சொல்லல. என் மினிஸ் கட்ட ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்குங்க. மினிஸ் கட்ட அனுபவிக்கவே கூடாதுங்கிறாரு. ஒரு திருமண விழாவுல பிரபுபாதர் சொல்லி பேசுறாரு என்னன்னுட்டு பாருங்க. பெண்கள் அந்த மாதிரி ட்ரெஸ் அந்த மாதிரி சேலை உடுத்தி உடலை மூடி போனா சூரியன் வந்து எல்லாரையும் சூரிய ஒளி எல்லார் மேலேயும் படுது. ஆனா அந்த சூரியனால கூட பார்க்க முடியாதான். எவ்வளவு அருமையா சொல்றாங்க பாருங்க. ஆசூரியம் பாஷாத் ஆசூரியம் பஷாத் ஆசூரியம். என்ன? சூரியன்னா சூரியன்னா முடியாது. சூரியன் கூட அவளை பின்தொடர்வான். அந்த பொண்ணை எப்படி எவ்வளவு அருமையா கொடுத்துருக்காரு பாருங்க. அந்த அளவுக்கு நாம இருக்கணும். நம்மளுடைய உடை அந்த அளவு இருக்கணும். அந்த உடைங்கிறது எதுக்காக நம்ம உடை அணியறோம்? கண்டவர் பார்ப்பதற்கு அல்ல, கணவன் பார்ப்பதற்காக. அதுக்கு எப்படி உடை போடணுமோ அப்படி உடை அணியணும். வேதமே சொல்லுது என்னன்னு, வீட்டுல இருக்க பெண் வந்து ரொம்ப அழகா இருக்கணும், அழகா உடை உடுத்திக்கணும், மேக்கப் பண்ணிக்கணும். எதுக்காக? கணவனை உயிரூட்டுவதற்காக. கணவனுக்காக தான் எல்லாமே. மனைவி அழகா இருக்கணும். அழகா இருக்கிறத பார்த்தா அந்த கணவனுக்கு கொஞ்சம் ஒரு என்கரேஜ்மெண்ட் ஆகும். ஆனா கணவன் இல்லாத போது, கணவன் வெளியே போயிட்டாங்க, அப்ப மேக்கப் பண்ணிட்டு இது பண்ணிட்டு எல்லாம் இருக்கிறது கொஞ்சமும் சரி கிடையாது. யாருக்காக பண்றோம்? நாம கணவனுக்காக பண்றோம் அப்படிங்கிற ஒரு திங்கிங் இருக்கணும். பாக்குறவங்களுக்கு பாடுறது இல்ல. புடவை கட்டினால் நன்றாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா பிரபு, அடுத்தவங்களை படிக்க சொல்லுங்க. हरे कृष्ण माता जी। सैमसंग माता प्रभु जी वासिंगो। हरे कृष्णा। ஜாதுராணிங்கிறவங்க வந்துட்டு பிரபுபாதருடைய நேரடி சீடர். ஜாதுராணிங்கிறவங்க அவங்க யாரு? மேற்கத்திய நாட்டு பெண்கள். ஐரோப்பிய கலாச்சாரத்துல வளர்ந்தவங்க. அவங்க எல்லாம் வந்துட்டு சேலைன்னா என்னன்னே தெரியாது. இவ்வளவு துணியை எடுத்து உடம்புல சுத்தணுமா, இந்த கொசவம் கட்டணுமா, யாருக்கு தெரியும் சொல்லுங்க? நம்ம குழந்தைங்களே என்ன செய்யறாங்க? சேலை கட்டுறாங்களா? சுடிதார் ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட். கல்யாணத்தன்னைக்கூட ஏதோ அந்த மாங்கல்யம் ஏறும்போதுதான் சேலை. மத்தபடி எல்லாரும் லெஹங்கா தான். ஆனா சேலையில தான் இருக்கிறோம். யாரை பார்த்து கத்துக்கணும்? பிரபுபாதர் சொல்றாரு பாருங்க, புடவை கட்டினா நல்லா இருக்கும், ஜாதுராணி கிட்ட கத்துக்குங்க. நீங்க ஒரு நல்ல பெண்ணா இருக்கணும்னா உடையும் தோற்றமும் முக்கியம். சமூகம் நமக்கு மிகப்பெரிய மதிப்பை கொடுக்கும். படிங்க மாதாஜி. யார் படிக்கணும்? ஒருத்தன் श्रीदेवी माता जी वासिக்கிறீங்களா?
குமார் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன். வாசிங்க. கேக்குதா பிரபுஜி? வாசிங்க வாசிங்க கேக்குது. எனக்கு இங்க கொஞ்சம் பேக்ரவுண்ட் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு பிரபுஜி, அதுதான். படிங்க, ஜோரா படிங்க. வாசிங்க ஜோரா வாசிங்க. படிங்கம்மா. ஒரு 2-3 பேரா படிங்க. விஷ்ணு பிரபு நான் படிக்கிட்டா மாதாஜி? நான் படிக்கிட்டா? பிரபு படிங்க பிரபு. யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரு பேராகிராஃப் படிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க படிங்க. பிரபு ஹரே கிருஷ்ணா. புடவை கட்டினால் நன்றாக இருக்கும். கரெக்டா மாதாஜி? அதானே? புடவை கட்டினால் நன்றாக இருக்கும். ஜாதுராணியிடம் கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் ஒரு நல்ல பெண்ணாக இருக்க வேண்டும். உடையும் தோற்றமும் சமூகத்தின் சமூக மாநாடு. ஸ்ரீல பிரபுபாதர் கடிதம் மாதவி லதா மான்ட்ரில் 20 ஜூன் 1968. புடவை அணிந்த ஒரு பெண் மிகவும் புடவை அணிந்த ஒரு பெண் மிகவும் பெண்மையாக தெரிகிறார். சில ஆனந்த ஆசிரம ஆண்களும் பெண்களும் வந்தனர். ஒரு பெண் புடவை அணிந்திருந்தாள். பிரபுபாதா மற்ற பெண்களை நோக்கி, புடவை அணிந்த பெண் மிகவும் பெண்மையாக தெரிகிறாள் என்றார். இந்த கடிதம் ஸ்ரீல பிரபுபாதர் லீலாமிர்தா தொகுதி 2 விதை நடுதல், நியூயார்க் நகரம், 1966. அடுத்தது, இந்திய முறையில் ஆடை அணியும் போது அவர்கள் அழகாக இருப்பார்கள். பிரபுபாதா ஆம், மாறாக இந்த பெண்கள் இந்திய முறையில் ஆடை அணியும் போது அவர்கள் மிகவும் அழகாக இருப்பார்கள் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆம், இது கிறிஸ்துவ பாதிரியாருடன் ஸ்ரீல பிரபுபாதர் என்ற அறை உரையாடல். திரு செனிக், ஜூன் 10, 1974, பாரிஸ். அடுத்தது, இந்திய வேதியர் ஆடையும் நன்றாக இருக்கிறது, மிக அழகாக இருக்கிறது. சியாம சுந்தரா ஆமாம், இது கல்கி தாசா மற்றும் அம்பிகா தேவி தாசி. பிரபுபாதா இப்போது இந்த உடையில் நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். இந்த வேதியர் ஆடையும் நன்றாக இருக்கிறது, மிக அழகாக இருக்கிறது. இந்த ஆடையின் மூலம் அழகு 100 மடங்கு அதிகரிக்கிறது. பிரபுபாத பக்கங்கள் ஏப்ரல் 2, 1972, சிட்னி. அடுத்தது ஒரு பேராகிராஃப் படிச்சுட்டா மாதாஜி? விதவைகளுக்கான உடை. விதவைகளுக்கு உடை. இந்த சுவாதி பெண்ணால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவள் இந்த வெள்ளையாடையை ஏற்றுக்கொண்டாள். அவள் கவர்ச்சியாக இருக்க முடியாது. ஒரு விதவை ஆபரணங்கள், நல்ல புடவை, அலங்காரம், உடையை அழகாக சீப்புவது போன்றவற்றை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. கணவனுடன் இல்லாத பெண்ணுக்கு இவை தடை செய்யப்பட்டுள்ளன. இது கடிதம் ஸ்ரீல பிரபுபாதர் கடிதம் யமுனா மற்றும் தினதாரிணி, மாயாப்பூர், பிப்ரவரி 21, 1976. தேங்க்யூ மாதாஜி. ஹரி கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ. புடவை பத்தி பெருமையா, அவருடைய பெருமையா, வைஷ்ணவ கலாச்சாரத்தின் முக்கியமான பண்பாடு மாதாஜிக்கு புடவை அணிய வேண்டும். புடவை அணிந்த பெண் வந்துட்டு மிகவும் பெண்மையாக தெரிகிறாள் சொல்லி பிரபுபாதர் சொல்றாரு. பிரபுபாதர் லீலாமிர்தத்துல, பிரபுபாதர் லீலாமிர்தன் புக் இருக்கு, எடுக்கப்பட்ட பாயிண்ட் இது. இந்திய முறையில வந்துட்டு ஹரே கிருஷ்ணா, யார் மீட் பண்ணுங்க, கிருஷ்ண பாதிரியார்கிட்ட பேசுறாரு பாரிஸ்ல. பிரபுபாதர் சொல்றாங்க, இந்த பெண்ல இந்திய முறையில உடை அணிஞ்சா ரொம்ப அழகா இருப்பாங்க அப்படின்ட்டு. ஆனா அவரு கூட ஹரே கிருஷ்ணா, விஷ்ணுமூர்த்தி பிரபு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அனாவசியமா பேசுறாங்க, டிஸ்டர்ப் ஆகுது பிரபு. யாரோ பேசுறாங்க, வேற யாரோ மாதாஜி, நான் இல்ல. அது வந்து நம்ம வந்துட்டு டைம் பார்க்கலாம். இந்திய முறையில் ஆடை அணிந்தால் மிகவும் நலம். நாங்க சேலை கட்டினாவே கையெடுத்து கும்பிடணும்னு நினைப்பாங்க எல்லாம். இந்த வேதியர் ஆடைன்னா என்ன சொல்லுங்க? வேதியர்னா மடிசார் பிராமணர்கள், வேதம் ஓதுவார்கள். வேதம் யாரு ஓதுறாங்க? பிராமணர்கள். அந்த உடையும் வந்து அருமையா இருக்குதுன்றாங்க. இந்த ஆடையின் மூலம் அழகு 100 மடங்கு ஆகுதுன்னு சொல்றாங்க. பாருங்க எவ்வளவு 100 மடங்கு அழகாகுது. அதே மாதிரி விதவைகளுக்கு வந்துட்டு கணவனே இல்ல, பெண்களுக்கு எதுக்கு மேக்கப்பு? இது ஒரு அருமையான ஒரு கருத்து தான். இளம் வயதுல ஒருத்தர் விதவை ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கலேன், பாக்குற கண்ணோட்டமே வேற மாதிரி இருக்கும். அதையும் நம்ம கவர்ச்சியா அதாவது சேலை கட்டிட்டு போட்டு இன்னும் கொஞ்சம்
மேக்கப்பா இருந்தா பாக்குறவங்களுடைய கண்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம சமுதாயத்துல இருக்கு என்னன்னுட்டு கணவன் இருந்தா வெள்ளை சேலை கட்டணும் அப்படின்னு இருக்குது. அட்லீஸ்ட் வெள்ளை சேலை இல்லாட்டி வெள்ளை பிளவுஸ் ஆச்சும் போடுறாங்க. இப்பெல்லாம் எவ்வளவோ மாறிடுச்சு. யாரு கணவனோட இருக்காங்க, யார் கணவன் இல்லாத இருக்காங்கன்னே கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு இருக்குது. வைஷ்ணவ கலாச்சாரங்கிறது மேக்சிமம் நம்முடைய கலாச்சாரத்தோட எல்லாமே ஒத்து போகுது பாருங்க. எல்லாம் மறந்துட்டோம், விட்டுட்டோம். திரும்ப கொண்டு வரலாம் நாம. இப்ப சுவாதிங்கிற ஒரு டிவோட்டி, அந்த பெண் என்ன பண்ணாங்க, கணவன் இறந்ததும் வந்துட்டு வெள்ளை சிலை கட்டிக்கிட்டாங்க. ஏன்னா கலர் துணி ஒரு கவர்ச்சி உண்டாக்கும். ஒரு விதவை வந்து ஆபரணங்கள், நல்ல புடவை, அலங்காரம், முடிய ரொம்ப அழகா ஸ்டைலா சீவுறதெல்லாம் செய்யக்கூடாது. கணவனுடன் இல்லாத பெண்ணுக்கு இது தேவையில்லை. அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் வரணும். எந்த காலத்துல மிக மிக கடினம். ஆனா ஏத்துக்கணும். இதுக்கு வந்த பின்னாடி இதுக்கு தெரிஞ்சு நாம ஏத்துக்கலாம், பரவாயில்ல. முதல்ல நம்ம மாறலாம், அடுத்தவங்க நம்ம மாத்துறோம். நாம மாறலாம்னா இப்ப கிருஷ்ண உணர்வுக்கு வந்துட்டோம், நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணணும், சாண்டிங் பண்ணணும். இது வந்து நம்ம இழுக்கதான் பார்ப்பாங்க. வராதவங்க வந்தவங்களோட மேல் நம்மளுடைய மூத்த பக்தரோட நம்ம சங்கம் வச்சுக்கிட்டா மேல வரதுக்கு சான்ஸ். இதை சங்கத்தை விட்டுட்டு கீழே போய் அடுத்தவங்கள்ட்ட போனோமா, நீ ஏன் போற, நீ எதுக்கு போற, இந்த கேள்விதான் வரும். நல்லது சொல்றதுக்கு 4 பேர் தான், கெட்ட சொல்றதுக்கு 40 பேர். நல்ல விஷயத்துக்கு போறத நிறுத்துறதுக்கு 40 பேர் இருக்கிறாங்க. நாம பக்த சங்கத்திலேயே இருக்கணும். வைஷ்ணவ ஆடை பற்றி இப்ப சில பிரபு சொல்றார். பிரபு கூப்பிடுங்க. பிரபு ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. யாரும் பிரபு என்ன படிக்கல? இப்போ இவரு விஷ்ணு பிரபு, குமார் பிரபு, விஷ்ணு பிரபு 2 பேர் படிக்கல. கூப்பிடுங்க, அவர் படிக்கிறாரா கேளுங்க. குமார் பிரபு படிக்கிறீங்களா, வாசிக்கிறீங்களா? விஷ்ணு பிரபு வாசிக்கிறீங்களா? செல்லகுமார் பிரபு வாசிக்கல. வாசிங்க. எங்களுடன் இருக்க விரும்பும் எவரும் சுத்தமாக மொட்டையடிக்க வேண்டும். நீங்கள் நீண்ட முடிகளை வைத்திருந்தால் அவை அகற்றப்பட வேண்டும். எனது சீடர்கள் அனைவரும் சுத்தமாக மொட்டையடிக்க வேண்டும். நம்முடன் இருப்பவர் கூட சுத்தமாக மொட்டையடிக்க வேண்டும். அவர்கள் பார்வையிடலாம், ஆனால் எங்களுடன் இருக்க விரும்பும் எவரும் சுத்தமாக மொட்டையடிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. படிங்க விஷ்ணு பிரபு படிங்க. பிரகாசமான 15 நாட்களில் மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மொட்டையடிக்க வேண்டும். எனவே நாம் மொட்டையடித்த தலையுடையவர்கள் என்று அழைக்கப்பட வேண்டும், நீண்ட முடி உடையவர்கள் அல்ல. இது முரண்பாடு. மாதத்திற்கு ஒரு முறையாவது தலையை தெளிவாக மொட்டையடிக்க வேண்டும். பூர்ணிமா தினத்தன்று பிரகாசமான 15 நாட்களில், ஏகாதசிக்கு பிறகு 4 நாட்கள், பிரகாசமான 15 நாட்களில் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மொட்டையடிக்க வேண்டும். தேவைப்பட்டால் குட்டையான கூந்தலுடன் அமெரிக்க ஜென்டில்மேன் போல் உடை அணியலாம். மிகவும் அவசியமான பட்சத்தில் தலையை மொட்டையடித்து முடி நீளமாக வளர விடாமல் இருக்க வேண்டும். மிகவும் அவசியமானால் ஒரு அமெரிக்க ஜென்டில்மேன் போல் ஆடை அணியலாம். குறுகிய முடி ஆனால் நீண்ட முடி தடை செய்யப்பட்டுள்ளது. நீண்ட கூந்தல் உடையவன் என் சீடனாக இல்லாததற்கு காரணம் அவன் கொள்கைக்கு எதிரானவன். மிகவும் அவசியமான பட்சத்தில் தலைமுடியை கொட்டையாக வைத்துக் கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் கொட்டையான கூந்தலுடன் அமெரிக்க ஜென்டில்மேன் போல் உடை அணியலாம். தாடி வைக்காமல் இருப்பது நல்லது. ஆடை மாற்றம் குறித்து கிருஷ்ண உணர்வுள்ள ஒவ்வொருவரும் சுத்தமாக மொட்டையடிக்க வேண்டும். நெற்றியிலும் மற்ற 11 இடங்களிலும் திலகம் இருக்க வேண்டும். வழக்கம் போல் கழுத்தில் மணிகள் தவிர தலையின் உச்சியில் சிகை இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அரிதாக ஒருவர் தாடியை தொடர்ந்து வைத்திருக்கலாம், ஆனால் ஹிப்பிகளிடமிருந்து தன்னை வேறுபடுத்திக் கொள்ள அதை வைக்காமல் இருப்பது நல்லது. நாம் ஹிப்பிகள் அல்ல என்பதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். பக்தர்கள் பிரபு இப்ப சொல்றாரு, நம்ம வந்துட்டு சிக்கா வச்சுக்கிறது. சிக்கானா உச்சித்தையில கொஞ்சம் முடி மட்டும் விட்டுட்டு மொட்டை அடிச்சுக்கணும். இதுக்கு வந்து எப்ப நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம்னா, பிரகாசமான 15 நாட்கள் மாதத்திற்கு ஒரு முறை. பிரகாசமான 15 நாட்கள் எதை குறிக்கிறது தெரியுங்களா?
ஹரே கிருஷ்ணா. பிரகாசமான 15 நாட்கள்ங்கிறது என்ன அர்த்தம்? பௌர்ணமி மாதாஜி. இல்ல, வளர்பிறை நாட்கள். வளர்பிறை வளர்பிறை நாட்கள். பௌர்ணமின்னு சொல்றீங்க கரெக்ட் தான், பட் பௌர்ணமி அன்னைக்கு கிடையாது. வளர்பிறையில தான் நம்ம முடி எடுக்கணும், தேய்பிறையில எடுக்கக்கூடாது. அதுதான் ஓகேங்களா? பெண்கள்லாம் எங்கோ சின்ன வயசுல முடி கொஞ்சம் கீழே வளர்ந்துரும். பெண்களுக்கு முடி நீட்டமா வளர்ந்து திடீர்னு கிளை விட்டுரும், குத்து முள்ளு மாதிரி வந்து. அதை வெட்டுறதுக்கு என்ன செய்வாங்க, எங்க வீட்டுல நாங்க சின்ன பிள்ளை இருக்கும்போது எங்க அம்மா என்ன செய்வாங்க, 3ஆம் பிறை அன்னைக்கு வெட்டலாம், 3ஆம் பிறை அன்னைக்கு வெட்டினாதான், 5ஆம் பிறை 4ஆம் பிறை அன்னைக்கு வெட்டினாதான் முடி வளரும்னு சொல்லுவாங்க. அது பாருங்க என்ன அர்த்தம்னு தெரியாமையே எந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த கலாச்சாரத்தை பின்பற்றோம்னுட்டு. இன்னைக்குதான் வெட்டணும்னு இல்ல, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, இது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே இது நடந்ததுங்க. அப்ப வெட்டும்போது சொல்லுவாங்க, இப்ப வெட்டக்கூடாது, 3ஆம் பிறை அன்னைக்கு வெட்டுன்னு. இப்பதான் எனக்கு புரியுது, படிக்கும்போது அது எனக்கு கனெக்ஷன் ஆகுது பாருங்க. பிரகாசமான 15 நாட்கள் மாதத்திற்கு ஒரு முறை, அந்த வளர்பிறை நாட்களில் அப்பதான் அப்ப அடிக்கணும்ன்றாரு. முக்கியமா என்னன்னா, ஹிப்பிஸ் தான் முடி நீட்டமா வளர்த்திருப்பாங்க. அந்த மாதிரி முடி வைக்கவே கூடாது. முடிய வந்து நாம மேக்சிமம் பாருங்க, முடிக்கு ஒரு மதிப்பு மரியாதைன்னா முடி நீட்டமா இருக்கிறவங்களாம் கிடையாது. இப்ப மிலிட்டரியில எடுத்துங்க, மிலிட்டரிக்காரங்க முடி வெட்டியே ஆகணும். ஒரு டாக்டர் வேலை பார்க்கறவங்க எடுத்துங்க, இந்த மாதிரி பொறுப்பான சமுதாயத்துல கவர்மெண்ட்ல பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கிறவங்க எல்லாருமே முடிய வெட்டிட்டு தான் இருப்பாங்க. அதுல இருந்தே தெரியுது இல்லைங்களா, முடி வெட்டி தான் இருக்கணும்னுட்டு. அதுலயே நமக்கு நல்லா தெரியுது நம்மளுடைய கலாச்சாரம். நம்ம நாட்டுல போலீஸ் ஆகட்டும், மிலிட்ரி ஆகட்டும், இல்ல டாக்டர் ஆகட்டும், இல்ல நம்ம பஞ்சாயத்து, எல்லா இடத்துலயுமே எடுத்துங்க, கலெக்டர் ஆபீஸ் பியூன் கூட முடிய வெட்டிதான் இருக்கணும். அதுதான் நம்ம நாட்டோட பண்பாடே. மேற்கத்திய நாட்டிலே என்ன சொல்லிட்டாரு பாருங்க, பிரபாத் எப்பேற்பட்ட புரட்சி கொண்டாந்தார். நம்மளால முடியாது, நம்ம நாட்டிலே ஒருத்தர் நீங்க வாமா இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி 16 ரவுண்ட் ஜாயின் பண்ணேன், அதை சாப்பிடாது இதை சாப்பிடாது, ஐயோ நான் ஏன் அதை சாப்பிடாது, இப்ப என் சத்தே போச்சு, அதுதான் என் உயிர் அப்படிங்கிறாங்க. ஐயோ என் உயிர், நான் முடிய வளர்த்தணுங்கிறாங்க. ஆண்களே இப்ப ஆண் யாரு பெண் யாரு பின்னாடி பார்த்து கண்டுபிடிக்க முடியல. அதுவும் சிட்டி பக்கம் வந்து பாருங்க, பசங்க முடிய பின்னாடி போட்டு ஜடப்படாத கொடுமைதான். போட்டி, பெண்ணுக்கு போட்டியா ஆண்களும் முடிய வளர்த்துறாங்க. பகவான் இவரு பிரபுபாதர் சொல்றாரு, அந்த மாதிரி நீண்ட முடி இருக்கவங்களை வந்துட்டு இயக்கத்துல வச்சுக்கிறதே இல்லை பிரபுபாதர். அதே மாதிரி தாடி வைக்காம இருக்கலாம்ன்றாரு. இதை படிக்கணும். யார் படிக்கிறீங்க படிங்க, படிக்காதவங்க படிக்க கூடுங்க. கிருஷ்ணமூர்த்தி பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. தாடி நல்லது. ஆடை மாற்றம் குறித்து கிருஷ்ண உணர்வுள்ள ஒவ்வொருவரும் சுத்தமாக மொட்டையடிக்க வேண்டும். நெற்றியிலும் மற்ற 11 இடங்களிலும் திலகம் இருக்க வேண்டும். வழக்கம் போல் கழுத்தில் மணிகள் தவிர தலையின் உச்சியில் சிகை இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அரிதாக ஒருவர் தாடியை தொடர்ந்து வைத்திருக்கலாம், ஆனால் ஹிப்பிகளிலிருந்து தன்னை வேறுபடுத்திக் கொள்ள அதை வைக்காமல் இருப்பது நல்லது. நாம் ஹிப்பிகள் அல்ல என்பதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதர் கடிதம், பிரம்மானந்த, கல்கத்தா, 11 அக்டோபர் 1967. பக்தர்கள் அனைவரும் வெள்ளை துணிகளை அணிந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் மிகவும் அழகாக இருக்கிறார்கள். பொதுவாக கிறிஸ்தவர்கள் ஆண்களுக்கு வெள்ளையும் பெண்களுக்கு வண்ணமாக புடைகளும் அணிவார்கள். யாகங்களை செய்யும்போது மங்களகரமான கருதப்படும் மஞ்சள் நிற புடவையை அவர்கள் அணிவார்கள். இந்தியாவில் நம் வீட்டு பக்தர் ஆண்கள் அனைவரும் வெள்ளை துணிகளை அணிந்திருப்பார்கள். அவர்கள் அனைவரும் மிகவும் அழகாக இருக்கிறார்கள். ஸ்ரீல பிரபுபாதர் கடிதம், உபேந்திரா, அலகாபாத், 27 ஜனவரி 1971. நீங்கள் எப்போதும் வைஷ்ணவர் போல் உடை அணிந்து இருக்க வேண்டும். வைஷ்ணவர்கள் திலகத்துடன் காந்தியுடன் மணிகள் முழங்க நீங்கள் பார்த்த உடனே நல்ல முறையில் நடைமுறையில் உங்களுக்கு தெரியும். இந்த ஹரே கிருஷ்ண இயக்கத்தினை பார்த்தவுடன் அவர்களும் ஹரே கிருஷ்ணா என்று கோஷமிடுகிறார்கள். மற்றவைகள் ஆடையும் தேவை. நீங்கள் எப்போதும் திலகம், காந்தி மற்றும் ஷீகா, சூத்ரா ஆகியவற்றை கொண்டிருக்க வேண்டும். பிறகு ஒரு சாதாரண மனிதன் பார்த்தவுடன், இதோ ஒரு ஹரே கிருஷ்ணா மனிதன், ஹரே கிருஷ்ணா என்று கோஷமிடுவார்கள். தானாக நீங்கள் ஹரே கிருஷ்ணா பாடுவதற்கு வாய்ப்பளிக்கிறீர்கள். எனவே இது தேவைப்படுகிறது.
முட்டாள்தனமான அயோக்கியர்கள் இதன் அவசியம் என என்று கூறுகிறார்கள். இல்லை, இதன் அவசியம் நீங்கள் எப்போதும் வைஷ்ணவர் ஒரு உடை அணிந்திருக்க வேண்டும். இது அவசியம். எனவே புரோக்ஷினா மிகவும் பார்க்கவும் அழகாக இருக்கிறது. இல்லை எனில் அவர்கள் எப்படி இருக்கப்படுகின்றனர்? உடனே அவர்கள் மிகவும் பக்திமானாகி ஹரே கிருஷ்ணா என்று ஜபிக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா அவ்வளவு எளிதல்ல. ஸ்ரீல பிரபுபாதர் விரிவுரை SP 3.28 அக்டோபர் 29, 1975 நைரோபி. நான் வெளிநாட்டவர்களிடம் ஆடையை கொடுத்தேன். அவர்கள் அதை எடுத்துக்கொண்டனர். எனக்கு முன் எத்தனையோ சுவாமிகள் அங்கு சென்றார்கள், கொடுக்கவில்லை. எதையோ எடுத்துக்கொண்டு இங்கு வந்து வெளிநாடு திரும்பிய சன்னியாசி என்று விளம்பரம் செய்து மக்களை ஸ்க்ரால் பண்ணுங்க. மக்களை சுரண்டுகின்றார்கள். அவர்கள் தங்கள் அசல் உடையை கூட இழந்தனர். எல்லோருக்கும் தெரியும், நான் என் உடையை மாற்றியதில்லை. மாறாக நான் அந்த ஆடையை வெளிநாட்டவர்களுக்கு கொடுத்தேன். அவர்கள் அதை எடுத்துக்கொண்டனர். கோட் பேண்ட் தொப்பி அணிந்து வருமாறு ராமகிருஷ்ண மிஷன் ஆட்கள் என்னிடம் கோரிக்கை வைக்க வந்தனர். ஏனென்றால் அவர்கள் செய்கிறார்கள். அவர்களே சுவாமிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் கோட் பேண்ட் தொப்பி அணிந்திருப்பார்கள். ஸ்ரீல பிரபுபாதர் விளக்குவரை ஸ்ரீமத் பாகவதம் 1.9.48 ஜூன் 14, 1973 மாயாப்பூர். ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. அடுத்த வாரம் விளக்கலாம் பிரபு. 8 அடுத்த கிளாஸ்க்கு வந்துருவாங்க, முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வீக் விளக்கலாம். ஏன்னா 9 o'clock கிளாஸ் ஸ்டார்ட் ஆகணும். நெக்ஸ்ட் கிளாஸ் இருக்குதுங்களா சரவணன் பிரபு? நெக்ஸ்ட் கிளாஸ் இருக்குது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், 9 o'clock கிளாஸ் இருக்குது இல்லைங்களா விஷ்ணு பிரபு? அது வேற லிங்க் மாதாஜி. இது இல்லையா? ஓகே, இது விளக்கிடலாமா? ஓகே, பண்ணுங்க. நீங்க வேற கிளாஸ் போறது இல்லையா? உங்களுக்கு கிளாஸ் இல்லையா இன்னைக்கு? அது வேற கிளாஸ் வந்து அரேஞ்ச் பண்ணிருக்காங்க மாதாஜி இப்போதைக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 9 o'clock கிளாஸ் இருக்கு, பட் லிங்க் போடல. மேபி இதே லிங்கா தான் இருக்கும். அதை முடிச்சுக்கலாம் பிரபு. வேணாம் பிரபு, ஏன்னா சரியில்லை. ஓகே, ஏன்னா லிங்க் போடல, இதே தான் இருக்கும். வாஞ்சா கல்ப தருப்பய சகிருபா சிந்துபய வச்சபதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த பிருந்துக்கு ஜெய். நாமாச்சார் ஹரிதாஸ் தாகூர் की जय. जगत गुरु श्री प्रभुपादर की जय. हरि हरि बोल. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்குமே ஜெய். ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு ஹரே பிரபு எப்படி வெளியே வருது கொஞ்சம் சொல்லிடுங்க. விஷ்ணு பிரபு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி கோ-ஹோஸ்ட் பண்றீங்களா? அதே அது மாதிரி மோர் எப்படி கிளிக் பண்ணுவீங்க இல்லைங்களா? மோரை கிளிக் பண்ணுங்க மாதாஜி. அதை க்ளோஸ் பண்றதுக்கு யூடியூப்ல ஸ்டாப் பண்றதுக்கு லைவ் கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்டாப் ஆயிரும். நீங்க எண்ட் ஆல் கொடுத்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி லைன்ல இருக்கீங்களா? மாதாஜி மியூட்ல இல்ல பிரபுஜி, பட் ஆனா ரெஸ்பாண்ட் பண்ணல பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கோ-ஹோஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா கூட நம்ம பண்ணிடலாம் பிரபு, நோ ப்ராப்ளம். நெக்ஸ்ட் வீக்ல நம்ம யாராவது கோ-ஹோஸ்ட் பண்ண சொல்லலாம் பிரபுஜி. ஒருவேளை மாதாஜிக்கு தெரியலன்னா கூட நம்ம யாராவது வந்து ஆமா, எப்பவும் பண்ணுவாங்க. இன்னைக்கு என்ன பண்ண முடியும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. போன வாரமே மாதாஜி வேற ஏதோ செல்லுங்கிறதுனால தெரிய மாட்டேங்குதுன்னு சொன்னாங்க. அவங்க சன்னு தான் பண்ணாங்க பிரபுஜி, அதனால தான் நினைக்கிறேன்.
இது கம்ப்யூட்டர்ல பண்ணாங்க, இப்ப கம்ப்யூட்டர்ல பண்ணாங்க, ப்ராப்ளம் இல்ல. லைன்ல இல்லையா அவங்க? மாதாஜி ஹரே வந்துட்டாங்க. கிருஷ்ணா இருக்காங்களே. மாதாஜி பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிளாஸ் கிருஷ்ண மாதாஜி. முடிஞ்சிச்சுங்களா? பிரணாம் ஹரே கிருஷ்ணா பிரபு ஹரே கிருஷ்ணா. முடிஞ்சிருச்சு மாதாஜி, முடிஞ்சிருச்சு மாதாஜி. ஹரே முடிஞ்சிச்சு கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. மாதாஜி. யூடியூப் மட்டும் லைவ் ஆஃப் பண்ணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏன் இது வர மாட்டேங்குது? லைவ் ஸ்டாப் பண்ணணும், அவங்க போஸ்ட் பண்ணணும் அவங்க. கேக்குதா மாதாஜி? நீங்க ஹோஸ்ட் பண்ணாதான் எனக்கு அதை ஸ்டாப் பண்ண முடியும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏகநாம் பிரபுஜி மாதாஜி. யாராவது மாதாஜிக்கு மெசேஜ் போடுங்க பிரபுஜி, இல்லைன்னா வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க பிரபுஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபு நீங்க தான் ஹோஸ்ட், என்ன கொஞ்சம் ஹோஸ்ட் பண்றீங்களா? கிருஷ்ணமூர்த்தி பிரபு. மாதாஜி ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா கோவிந்தா நாராயண மாதவ கேசவா. மாதாஜி உங்க பேர் பிரஸ் பண்ணணும் இல்லையா? ஆமா பிரபு. தெரியலன்னா நான் ரைஸ் பண்றேன், ஹேண்ட் ரைஸ் பண்றேன். இல்ல தெரியும், பேர் தெரியாது எனக்கு. மேக் ஹோஸ்ட் பண்ணியாச்சு மாதாஜி. பிரபு தேங்க்யூ ஸோ மச் பிரபு, தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. நான் அந்த ஸ்கிரீன் ஷேர் பண்றதுக்காக பார்த்தேன், அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பிரபுக்கள் மாதாஜிக்கள் எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா பணிவான நமஸ்காரம். நம்ம ஜஸ்ட் நீங்க L3 எல்லாம் முடிச்சிட்டீங்க. இப்ப சர்டிபிகேட் எல்லாம் நீங்க ரெடி பண்ண பாத்துக்கோங்க, இந்த குவிஸ்லாம் ரெடி பண்ண பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் L4 நீங்க மூவ் ஆகுறீங்க. பிரசன்டேஷன் அது எவ்வளவு தூரம் போயிட்டு இருக்கு அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இன்னைக்கு ஒரு மீட்டிங். நம்ம 3 டீமா பிரிச்சிருக்கோம் இல்லையா? சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முதல் நாள் ஃப்ரைடே 3rd யார் பண்ண போறீங்க பிரசன்டேஷன்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. ராதா மாதாஜி டீம் பண்றோம் மாதாஜி. ராதா மாதாஜி டீம் பண்றாங்க இல்லையா? ராதா மாதாஜி இருக்காங்களா? வந்தரன்னு சொல்லியிருக்காங்க, இப்போதான் ஃபோன் பண்ணேன். ஓகே சரி. முதல் நாள் ராதா மாதாஜி. 2வது நாள் சனிக்கிழமை. குயிக்கா இந்த இது முடிச்சுக்கலாம். ஓகே. ஐ ஜஸ்ட் வாண்டட் டு see உங்களோட இது ஃபார்ம்ல எந்த ஃபார்ம்ல இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான், எவ்வளவு தூரம் போயிட்டு இருக்கு. நாங்க ஏன்னா சி டீம் மாதாஜி. என்னங்க மாதாஜி? நாங்க சி டீம், எங்களுக்கு சி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 3rd கொடுத்துருக்காங்க இல்லையா? ஓகே. அப்போ நீங்க ஞாயிற்றுக்கிழமை பண்றீங்க. ஞாயிற்றுக்கிழமை பண்றீங்க. ஓகே. உங்க எல்லாருக்கும் இந்த 9 to 10 டைமிங் ஓகே இல்லையா? 9 to 10. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீலு மாதாஜி உடம்பு பரவாயில்லையா? ஹரே கிருஷ்ணா. பரவாயில்ல. சூப்பர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி வந்துட்டீங்களா? ஓகே, உங்களுக்காக வெயிட்டிங். எஸ் மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் டே உங்களோட பிரசன்டேஷன் இல்லையா? எப்படி உங்களோட தயார் நிலை சொல்லுங்க. இனிமேதான் தயார் பண்ணோம். இப்பதான் நாங்க ஸ்லோகம் எல்லாம் பிரிச்சிருக்கோம் மாதாஜி, யார் யாருக்கு என்னென்ன ஸ்லோகம். சூப்பரா கிளாஸ் எடுத்தாங்களா இன்னைக்கு ராதா மாதாஜி? 7 PM சூப்பரா இருந்தது கிளாஸ். ஆமா, இன்னையில இருந்து உங்களோட செஷன் ஸ்டார்ட் ஆகுதுல்ல? ஓகே ஓகே. 25 பேருக்கு மேல வந்திருந்தாங்களே. நான் ஒரு 5 6 7 பேருக்கு கிட்டத்தட்ட போன் பண்ணேன். எல்லாம் யூடியூப்ல 2 பேரு இது பண்றாங்க. சில பேருக்கு லிங்க் அவளுக்கு ஒரு ஆப்ரேட் ஆகலையா, அது ஒண்ணு இருக்கு. அப்ப அவங்க நம்பர் போடணும்னு சொல்லுங்க. மூணு நாள் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. ஈவன் டெம்பிள் லிங்க், மங்களார்த்தி லிங்க் எல்லாமே இந்த ஷார்ட் லிங்க் ஒர்க் ஆக மாட்டேங்குது. அது ஒர்க் ஆகாத பட்சத்துல நம்பர் போட சொல்லிடுங்க. சரிங்களா? ஆஸ்கிங் டீடைல்ஸ் சொல்லிட்டு கன்சர்ன் நான் டெம்பிள் லிங்க் ஒர்க் ஆகாத ஜூம் நம்பர் போட்டு தான் போனேன் மாதாஜி. எனக்கு என்ன நம்பர் போட்டிருக்கேளா? உங்களுக்கு போட்டிருக்கேன், நானு போட்டிருக்கேன் மாதாஜி. உங்களுக்கு குரூப்ல ஆட் பண்ண முடியல உங்களை, உங்க நம்பர் வாட்ஸ்அப் இல்லன்னு வருது மாதாஜி. வாட்ஸ்அப் இல்ல என்ன பண்றது தெரியல. சொல்லுங்க கிருஷ்ணமூர்த்தி பிரபு சொல்லுங்க. இந்த இப்போ இருக்கிற ஆடியன்ஸ்ல எல்லாரும் தேவையில்லாதவளா இருக்காங்க. யாரும் போன் பண்ணி சொன்னா ஸ்ரீதேவி மாதாஜி எல்லாரையும் லாக் அவுட் பண்ண சொல்லியிருக்கா. உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொன்னா இந்த இதுலயா? இதுல வேற யாரும் இல்ல, எல்லாரும் எங்களோட டீம்ல இருக்கவங்க தான். இப்ப 15 பேர் இப்ப L4ல போறாங்க இல்லையா? அவங்கதான் இந்த டீம் சொல்றீங்களா? இப்ப இப்ப வாட்ஸ்அப் குரூப் சொல்றீங்களா? ஸ்ரீதேவி மாதாஜி போன் பண்ணி சொன்னா சொல்லுங்க அப்படின்ட்டு தெரியல எனக்கு. ஸ்ரீதேவி மாதாஜி
மாதாஜி ஐ எம் L3 மாதாஜி. அதர்ஸ் கேன் they means they can leave. அதனால ஏன்னா அது கண்டினியூ ஆயிடுச்சுன்னு அவளுக்கு தெரியாது இல்லையோ. 8 to 9 கிளாஸ் கனெக்ட் ஆகுதுன்னுட்டு கேக்குறாங்க நினைக்கிறேன். ஆமா ஆமா அப்படியே கண்டினியூ ஆயிட்டு இருக்கா. அதனால ஆக்சுவலா இது வந்து L3 ஓடது அது நாங்க பிரசன்டேஷன் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் ஓகே L4க்கு. ஓகே மாதாஜி. ஓகே சதாச்சார் மாதாஜி. கிளாஸ் முடிஞ்சிச்சுன்னா நீங்க போகலாம். யாரெல்லாம் ஓகே சதாச்சார் கிளாஸ் முடிஞ்சிச்சோ அவங்க போகலாம். சரிங்களா? ஓகே. இப்ப நம்ம வந்து பாயிண்ட்டுக்கு வருவோம் திருப்பி. நீங்க என்னென்ன லெவல்ல ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த டீம் லீட் என்ன எல்லாரையும் இது பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு வந்து அவ்வளோ கிளியரா தெரியல. ஆனா நான் வந்து உங்களுக்கு அந்த எவாலுவேஷன் இது போட்டிருக்கோம். கண்டிப்பா எக்ஸ்டர்னலா ஒரு டீச்சர்ஸ் வருவாங்க எவாலுவேட் பண்றதுக்கு. அதனால வந்து எங்க பயம் பக்தி இருக்கோ அங்கதான் வந்து ஸ்ரத்தையா நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றம் இருக்கும். அதனால இதை வந்து சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. ஓகே ஒரு பிரசன்டேஷன். உண்மைக்கு சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஜூலைல ஆரம்பிச்சது. இதுல நிறைய பேர் ரவிக்குமார் பிரபு இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. ரவிக்குமார் பிரபு எந்த டீம்ல இருக்காங்க? என் டீம்ல இருக்காங்க மாதாஜி. உங்க டீம்ல இருக்காங்க. ஓகே ஓகே. ரவிக்குமார் பிரபு வந்து நீங்க எல்லாம் இருக்கிற இந்த பேட்சுக்கு முந்தின பேட்ச்ல இருந்து வந்தாங்க. ரவிக்குமார் பிரபு, கயல்வழி மாதாஜி, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பிரபு இருந்தாரு. அந்த பிரபு ராஜகோபால் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் அந்த பேட்ச்ல, விஜயகுமாரி மாதாஜின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அந்த 4 பேரும் ஒவ்வொரு எங்க போயிட்டு கடைசியில கயல்வழி மாதாஜியும் ரவிக்குமார் பிரபு மட்டும் பிடிச்சிட்டு இந்த குரூப்ல அப்படியே சேர்த்தாச்சு நம்ம. சரிங்களா? ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு டீம்னா ஓகே குரூப்ல இருக்கவங்க பண்ணிக்குவாங்க அப்படின்னு யாருமே இருக்கக்கூடாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. உண்மைக்கு சொல்லணும்னா ஜூலை மந்த்ல இருந்து இப்ப வரைக்கும் எல்லாரும் இவ்வளவு தூரம் வந்திருக்குன்னா இது சத்தியமும் பகவானுடைய கருணை இல்லாம இது நடக்கவே சாத்தியமே கிடையாது. அப்படி இருக்கு பட்சத்துல நீங்க எல்லாரும் இதே ஒத்துமையோட இதே பக்தியோட நம்ம வந்து அடுத்த நிலைக்கு போகணும். சரிங்களா? நமக்கு வந்து வேரியஸ் டீச்சர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய டீச்சிங் ஸ்டைலும் நீங்க பார்க்கணும். அதுக்கு ஏத்தா போல எல்லாமே வந்து இப்ப நீங்க அடுத்து பக்தி சாஸ்திரி படிக்கிறீங்க. அதனால எல்லா டீச்சர்ஸ்க்கும் வந்து மரியாதை கொடுக்கணும். டைமிங் கீப் அப் பண்ணணும். மாதாஜி சொன்னாங்க இந்த 15 பேர் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, நிறைய கேள்விகள்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் ஓகே. ஆனா உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். 1 hour அப்படின்னாக்கா 10 மணி 9 to 10 எடுக்கிறாங்கன்னா அந்த 10 o'clock அதை வைண்ட் அப் பண்ண பார்க்கணும். அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பார்த்துக்கங்க. அது போல எப்படி வந்து அந்த நம்ம படிக்கிறது மட்டும் இல்லை, அதை அப்படியே ப்ராக்டிக்கலா போடணும். எனக்கு கொஞ்சம் சின்னதா பயம் வந்த மாதிரி ஆயிடுச்சு. உங்களோட குரூப்புக்குள்ள எப்படி இந்த ஆக்டிவிட்டி போகுது அப்படின்னு தெரியல. நான் லீடர் அப்படின்னாக்கா எனக்கு கீழே இருக்கவங்க செய்யணும் அப்படிலாம் இல்லை. அதெல்லாம் பௌதிகமான விஷயங்கள். ஆன்மீகத்துல அப்படி இல்லை. நம்ம எல்லாரும் சேர்ந்து பிராக்டிஸ் பண்ணணும். எல்லாரும் ஒற்றுமையாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த குழுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதை நான் சொல்றதுக்காக தான் நான் நினைச்சேன் சரி ஓகே அப்படியே ஃப்ரீயா விட்டுட்டு லாஸ்ட் இதுல பார்க்கலான்னு. ஆனா நீங்க எந்த ஃபார்ம்ல இருக்கீங்கன்னு தெரியல. உங்களுக்கு தெரியும் முதல் நாள் ஃபுல்லா அந்த 1 hourக்கு ஒரு டீம் கொடுத்துருக்கு, அடுத்த நாள் இன்னொரு டீம் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி ஒரு 1 hour நீங்க கிளாஸ் எடுக்க போறீங்க. 1 hour கிளாஸ். அது ஓகே. 5 அது நாங்க minutes. half an hour நினைச்சோம் மாதாஜி. நீங்க அன்னைக்கு இப்ப சொன்னீங்கல்ல வரேன் அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன். ரதமத்தஞ்சு அந்த பாயிண்ட் தான் நான் முடிச்சுக்கிறேன். ஸோ அந்த 1 hour கம்ப்ளீட் இதுல வந்து நீங்க வந்து கண்டிப்பா வந்து பாட்டு பாடணும், ஜெயராதா மாதவ பாட்டு பாடணும், பிரணத்தி வாசிக்கணும், தப்பு இல்லாம பிழை இல்லாம வாசிக்கணும். ஒவ்வொருத்தங்களுக்கும் உங்க டீம்ல 5 பேர் இருக்கீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒண்ணு எடுக்கணும். எல்லாருக்கும் ஈக்குவலா சேவா கிடைக்கணும். ஒருத்தவங்க பாடணும், ஒருத்தவங்க பிரணத்தி சொல்லணும், அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து அந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணணும். அதுல 5 பேர் இருக்கீங்கன்னா 5 பேருமே உங்களோட மெயின் செஷனுக்கு ஒவ்வொருத்தரும் கான்ட்ரிபியூட் பண்ணணும். நீங்க என்ன ஃபார்மேட்ல கொண்டு வரீங்க அதை பத்தி நான் இது பண்ணல. ஆனா உங்க எல்லாருக்குள்ளேயும் வந்து ஒரு கோஆர்டினேட்டடா இருக்கணும். ஐ ஹோப் எல்லா 3 டீம்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். திருப்பி நம்ம வந்து ஒவ்வொருத்தரா இது பண்ணி சொல்ல முடியாது. எல்லா டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே இருக்கீங்க இல்லையா? 15 பேர் இருக்கீங்க. 15 பேர் இருக்கீங்க இல்லையா? யாராவது மிஸ் ஆகி போயிட்டா? இருக்கும் மாதாஜி. ஓகே. யாராவது வரல அப்படின்னாக்கா அவங்களுக்கு அந்த மெசேஜை கன்வே பண்ணிடுங்க. கன்வே ப்ளீஸ் டோன்ட் பண்ணிடுறோம் டேக் இட் வெரி லைட்லி. உங்க எல்லாருக்கும் வந்து அதுதான் சொல்றது. ஏன்னா நீங்க அடுத்து இதுக்கப்புறம் நீங்க வந்து நீங்க பிரச்சாரம் பண்றதுக்கு நம்மள தயார் பண்ணிக்கிறோம். ரொம்ப கேர்ஃபுல்லா இதை வந்து ஹேண்டில் பண்ணணும். பப்ளிக்கை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு வந்து அந்த பிலாசபிக்கலான விஷயங்கள் வந்து கிளியரா இருக்கணும். கரெக்டா நம்மளோட ட்ராக்ல போகணும். நீங்க ஒரு டாபிக் எடுத்தீங்கன்னா அந்த டாபிக் உள்ளார மட்டும்தான் பேசணும். அதை விட்டு வெளியில போகக்கூடாது. சில கிரவுண்டிங் ரூல் சொல்றேன். உங்களோட டீம்ல இருக்கீங்கன்னா அத்தனை பேரும் கான்ட்ரிபியூட் பண்ணணும். அத்தனை பேரும் ஒரே மாதிரியான பிலாசபிக்கல் இதா இருக்கணும். நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கங்க உங்களுக்குள்ள. 1 hourக்குள்ள நம்ம முடிக்கிறோமா அப்படின்னு நீங்களே டைம் செட் பண்ணி அதை முடிச்சுக்கோங்க. கண்டிப்பா கேள்வி பதில் இருக்கணும்.
பண்ணிடுறோம். ரிஹர்சல் ஒரு நாளைக்கு பண்ணிடுறோம். ஒரு நிமிஷம் நான் முடிச்சுக்கிறேன் மாதாஜி, அப்புறம் நீங்க பேசுங்க. மறந்துடுவேன் அப்புறம் நான். சோ கண்டிப்பா கேள்வி பதில் உங்களுக்குள்ளார இருக்கணும். ஒவ்வொருத்தரும் பிராக்டிஸ் பண்ணணும். ஒரு டீம் வந்து பிரசன்ட் பண்ணதுன்னா இன்னொரு டீம் அதுல உண்மையாலுமே அவங்களோட பக்தியில அக்கறை இருக்கிறவங்க அந்த டீமோட பிளஸ் மைனஸ் என்ன அப்படின்றத சொல்லணும். அதுல வந்து ஒரு உண்மையான ஜென்யூனான ஒரு எவாலுவேஷனா இருக்கணுமே தவிர்த்து அதுல வந்து வஞ்சம் இருக்கக்கூடாது. நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம், இது பௌதீகம் சார்ந்த ஒரு களம் கிடையாது. ரொம்ப லைட்டா எடுத்துக்காதீங்க. ஓகே, நான் தான் ஆல்ரெடி L5க்கு போயிட்டேனே, இதனால என்ன நமக்கு வந்து வந்துட போகுது இல்ல. இப்ப நீங்க எப்படி ஒரு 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 கோஆர்டினேட்டடா இருக்கீங்களோ, உண்மையாலுமே எல்லா பேட்சை கம்பேர் பண்ணும்போது இந்த பேட்ச் வந்து ஒரு பெரிய முன்னுதாரணம். ஏன்னா நமக்கு பகவானுடைய கருணை இல்லைன்னா நமக்கு சேவை கிடைக்காது. நான் ஆன்மீகத்துல எப்படி முன்னேறேன்றது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய சேவைகளின் மூலமா தான். பகவானுக்கு தெரியும் நமக்கு கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அந்த சேவ பாவம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னடா நமக்கு நிறைய இது வருதுன்னு அப்படி யாரும் நினைக்காதீங்க. அப்படி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுனாக்கா ஜென்யூனா நீங்க சொல்லணும். ஏன்னா இதுக்கப்புறம் நான் உங்களை பார்க்க முடியாது. நீங்க அத்தோட L5க்கு போயிடுவீங்க. இன்னைக்கு உஷா மாதாஜி வந்து உங்களை எல்லாம் சொல்லும்போது ரொம்ப ரொம்ப இதா இருந்துச்சு. அது ஆக்சுவலா அந்த மாதிரி ஒரு பௌதிகமான விஷயம் இருக்கக்கூடாது. இருந்தாலும் வந்து ஓகே, இவங்க நல்லா பண்றாங்க. இந்த டீம் வந்து ஃபுல் பேட்சுக்கும் வந்து நீங்க ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். ஸோ அதனால வைஷ்ணவ கலாச்சாரத்தை வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும். எல்லா வைஷ்ணவர்களுக்கும் வந்து ஒருத்தவங்க வந்து பகவானுடைய நாமத்தை சொன்னாலே அவங்க வந்து பக்தர்கள், வைணவர்கள். அப்போ ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க மரியாதை கொடுத்துக்கணும். ஒருத்தவங்களோட ஸ்பேஸ்ல நம்ம உள்ள போகக்கூடாது. அதை இப்போ ஒருத்தவங்க ப்ரெசென்ட் பண்றாங்க அப்படின்னாக்கா நீங்க ஏதாவது கருத்து சொல்லணும்னாக்கா ஹேண்ட் ரைஸ் பண்ணி அதுக்கப்புறமா சொல்லணும். இல்லை உங்களுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கப்பட்டிருக்கும், அந்த நேரத்துல நீங்க வந்து உங்களுடைய இதை வச்சுக்கணும். அது போல ஒரு பப்ளிக்கா எல்லாரும் முன்னாடியும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. தனியா உங்களுக்கு டிஸ்கிரிபன்சி இதெல்லாம் ஃபியூச்சர்ல சொல்றேன். திருப்பி உங்களை எப்ப பார்ப்பேன்னு எனக்கு தெரியாது. இந்த L4 எவாலுவேஷன் கூட மேபி வேற யாராவது அசைன் பண்ணலாமா இருக்கும். நான் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். வேற வெளியில இருந்து யாராவது வந்தாதான் எப்படி நீங்க இது பண்ணிருக்கீங்க அப்படின்றது வந்து தெரியும். அது போல ஈவன் உங்களோட L5 கிளாஸா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், ப்ளீஸ் வெல் டிசிப்ளினா இருங்க. இப்ப நீங்க எல்லாம் ஒரு பெரிய வேற வேற நிலையில இருக்கீங்க. ஆனா ரிமெம்பர், நம்ம வந்து இப்ப பக்தி சாஸ்திரி பண்றோம். பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட், அதை நம்ம ரிமெம்பர் பண்ணணும். அது இல்லாம தயவு செஞ்சு உங்களுடைய மாலைகளை 16 மாலைகள் பண்ணிடுங்க. எந்த இன்ஸ்டிடியூட்லயும் 16 மாலைகள் ஜபம் பண்ணாம பக்தி சாஸ்திரி கோர்ஸ் உள்ள நுழையவே முடியாது. இனிஷியேட்டட் டிவோட்டிஸ்க்கு மட்டும்தான் பக்தி சாஸ்திரி சில இன்ஸ்டிடியூட்ல. நமக்கு வந்து இஸ் கிரேஸ் நாமநேஸ்வரதாஸ் பிரபுஜியோட கருணை, நம்மளுடைய தமிழ் டீச்சர் லீடு வந்து நம்மளுடைய தமிழ் டிபார்ட்மெண்ட் லீடு இஸ் கிரேஸ் தமய தரணீஸ்வரி மாதாஜியோட கருணை. அவங்க சொல்லிட்டாங்க, இல்ல நான் சொன்னேன் இவங்களுக்கு இன்னும் இந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்குள்ள நாங்க அவங்களை ட்ரெயின் பண்ணிடுவோம், 16 மாலை வந்துருவாங்கன்னு. பரவாயில்லமா, அவங்கள விட வேண்டாம், நீங்க அதுல போட்டுருங்க, சைமல்டேனியஸா அவங்க பண்ணிடுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்றாங்க. அந்த நம்பிக்கையை நம்ம உடைக்க கூடாது, சரிங்களா? இது வந்து சும்மா அப்படி ஓகே இவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களை யாரு எப்படி அப்ரோச் பண்ணாலும் நீங்க எப்படி பிஹேவ் பண்றீங்க அவங்க கிட்டன்றது ரொம்ப முக்கியம். இதோட போல நீங்க அடுத்து பக்தி சாஸ்திரி போறீங்க. பக்தர்களுக்கு உண்டான குணங்கள் என்ன நம்ம படிச்சிருக்கோம். தயவு செய்து படிச்சதை பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ண பாருங்க. அதுதான் வந்து பக்தி சாஸ்திரியோட மெயின் இது, சரிங்களா? நம்ம வந்து அவங்க நம்பிக்கையோட மாதாஜி சொல்றாங்க 16 மாலைகள் வந்துருவாங்கன்னு. உங்களால 6 மணிக்குள்ள முடிக்க முடியலனாக்கா பரவாயில்ல, நம்ம எல்லாரும் ஒரு நிலையில இருப்போம். நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்களுடைய 16 மாலைகளை முடிச்சிடுங்க. முடிச்சிட்டு இன்னையில அதாவது அந்தந்த குரூப் இருக்கு இல்லையா, நம்மளோட L3 குரூப் இருக்கு இல்லையா, அதை எப்படி சேனலைஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். இல்ல உங்களோட 3 குரூப் இருக்கு, அதுக்குள்ளேயாவது நீங்க வந்து அந்த அந்த கவுண்டிங் போட பாருங்க. ஸோ இதுக்கு மேலேயும் உங்களை கை பிடிச்சிட்டு நீங்க பண்றீங்களா, இதை பண்றீங்களா, சாதனா எப்படி போகுது, அதெல்லாம் வந்து பாக்குறது வந்து சரியில்லை. நீங்களா அந்த செல்ஃப் டிசிப்ளின்றது வேணும். அதனால அதை பார்த்துக்கங்க. யாரு உங்களை அப்ரோச் பண்ணாலுமே அவங்கள வந்து வைணவ பாவத்துல தான் நீங்க பார்க்கணும். நம்ம பகவான் வந்து படிக்கிறது மட்டும் இல்ல, ஷிரோதகஷாய் விஷ்ணுவாக பகவான் எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மாவாக இருக்கான்னு படிக்கிறோம். அப்படியே அவங்களையும் அதே மாதிரி அதே பாவத்துல தான் நம்ம வந்து அணுகணும். அப்படி இல்லைன்னா இத்தனை மாதங்கள் படிச்சுட்டு நமக்கும் மற்றவங்களுக்கும் வேறுபாடு இல்லாம போயிடும். அதனால எல்லாரும் நல்ல ஒற்றுமையோட உற்சாகத்தோட, நம்ம அதுதான் படிச்சிருக்கோம் இல்லையா, உற்சாகத்தோட L3 கிளாஸ்ல எல்லாம் பார்த்திருக்கோம். உங்களோட பக்தியை வந்து ஸ்ரத்தையா பண்ணணும். ஸோ இதை வந்து ரொம்ப லைட்டா எடுத்துக்காதீங்க. இப்ப இருக்க பிரசன்டேஷன் உங்களுக்கு அந்த எவாலுவேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டேன் முன்னாடியே. அதுல ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குன்னா கேளுங்க. இப்ப
இப்ப வந்து ராதா மாதாஜி நீங்க அந்த குரூப் என்ன எதுக்கு நம்ம அந்த ஒன் டே 1 hour ஃபுல்லா கொடுத்துருக்கு அப்படின்னா உங்களோட 5 மெம்பர்ஸ் இருக்காங்க. நீங்க கண்டிப்பா வந்து ஜெயராதா மாதவ் பாட்டு பாடுவீங்க, அதுக்கப்புறம் வந்து பிரணத்தி எடுப்பீங்க. அதுலயே உங்களுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் போயிடும். கடைசி 10 நிமிஷம் வந்து உங்களுக்கு கேள்வி பதில் 20 நிமிஷம் அதுல போயிடும். மிச்சம் இருக்கிறது 40 நிமிஷம். அந்த 40 நிமிஷத்துல ஒவ்வொருத்தவங்களுக்கும் நீங்க வந்து டைம் கொடுத்து அவங்கள நீங்க பாருங்க, அந்த ஸ்கில் எல்லாம் பார்த்திருக்கீங்க, அந்த எவாலுவேஷனோட அசஸ்மெண்ட் கிரைட்டீரியா பாருங்க. அது எல்லாருமே வந்து இது ஆக்சுவலா இண்டிவிஜுவலுக்கு உண்டான ஃபார்ம். அது சரி, இது குரூப்பா இருக்கட்டு ப்ராக்டிஸ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணியிருக்கேன். இதை நீங்க என்ன பண்ணணும் அஸ் லீடர், எதுக்கு உங்களுக்கு லீடர் கொடுத்துருக்குன்னா நீங்க அந்த குரூப்பை வழி நடத்துவீங்க. அது உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கிறதுனால நம்ம கொடுத்துருக்கோம். வயசுல மூத்தவங்க, பக்தியில மூத்தவங்க, அதனால உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தர் மேலேயும் உங்களுடைய தனிப்பட்ட ஒரு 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 ஆர்வம் இருக்கணும், அக்கறை இருக்கணும். அவங்கள வந்து நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் அந்த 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 கேரக்டருக்குள்ள வராங்களான்றத பார்க்கணும், அந்த அசஸ்மெண்ட்டுக்குள்ள வராங்களான்றத பார்க்கணும். அதனால நீங்க அவங்கள தயார்படுத்துங்க. அப்படியே மனப்பாடமா ஸ்லோகத்தை சொல்லணும் அப்படின்ற அந்த ப்ரெஷர் எடுத்துக்க வேணாம். உங்களுக்கு வருது, எனக்கு தெரியும் அப்படின்னாக்கா நீங்க தாராளமா சொல்லலாம். முடியாத பட்சத்துல அதை நான் படிக்கணுமேன்னு அந்த ப்ரெஷர் எடுத்துக்க வேணாம். என்ஜாய் பண்ணி பண்ணுங்க. நம்ம எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், பிரபுபாதரை நம்ம வந்து முன்னெடுத்து போறோம். நீங்க வந்து ஒரு கிளாஸ் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா எப்படி வியாசதேவர் அருளினாரோ அது போல அந்த வியாசாசனத்துல இருந்து நீங்க மத்தவங்களுக்கு வந்து கிளாஸ் கொடுக்குறீங்க. வைணவ ஆடையில தான் வரணும், திலகம் இருக்கணும், சாரி இருக்கணும். முடிஞ்சா நீங்க கவர் பண்ணிக்கிட்டா நல்லது, ஏன்னா அதுதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிரபுஜிஸ் வந்து நீங்க எல்லாரும் அந்த அந்த வைணவ கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணுங்க. அது போல கிளாஸ் இதுக்கு ஒவ்வொருத்தரும் நீங்க இது பண்ற மாதிரி இருக்கணும். அந்த என்னது, ரொம்ப கர்வமாகவும் கிளாஸ் போகக்கூடாது, ரொம்ப சப்மிஸாகவும் போகக்கூடாது கிளாஸ். நீங்க கொடுக்கறது அவங்களுக்கு எப்படி போய் சேரணும், நீங்க என்ன கண்டென்ட் கொடுக்குறீங்களோ அது வந்து கன்வே ஆகும். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப வந்து நம்ம உடனே ஏஏ அசிஸ்டட் பிபிடி எல்லாம் போடுறோம். தயவு செஞ்சு அந்த ஏஏ அசிஸ்டட் பிபிடி எல்லாம் போடும்போது அது கரெக்டா ஆப்டா இருக்கான்னு பாருங்க. நமக்கு வந்து L1 வந்து 18 நாள்ல முடிக்கணும், 1 hourக்குள்ள இத்தனை முடிக்கணும், 42 daysக்குள்ள மொத்த ஸ்லோகங்களும் முடிக்கணும்ன்ற ப்ரெஷர் இருந்ததுனால எல்லாத்தையும் அந்த பிபிடில போட்டு ஓட்டிட்டோம். ஆனா இந்த பிரசன்டேஷன் டைம்ல எப்ப தேவைப்படுதோ அப்ப மட்டும்தான் நீங்க பிபிடியை ஆன் பண்ணணும். த்ரூ அவுட் த திங். இப்ப நம்ம செஷன் எடுக்கிற மாதிரி பிபிடியை போட்டுட்டு போடுறது நோ. காலையிலலாம் நம்ம காலையில கிளாஸ் அட்டென்ட் பண்றது பாக்குறோம் இல்லையா, சண்டே ஃபீஸ்ட் எல்லாம் பாக்குறோம்ல, உங்களோட பிரசன்டேஷன் அந்த மாதிரி தான் இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் பிபிடியை போட்டுட்டு அதுல நம்ம பேசுறது வேண்டாம். அது போல நீங்க ஒரு ஸ்லோகம் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா பிரபுபாதருடைய பர்பட்ல இருக்கிற திங்ஸ் அதுல ரிஃப்ளெக்ட் ஆகுதான்னு பாருங்க. இது எல்லாமே மெயினா அந்த டீம் லீடரோட மெயின் இது. அதனால நீங்க பாருங்க, நீங்க இது எடுத்துக்கங்க, நான் வந்து வேணான்னு சொல்லலை, ஏன்னா நம்ம இருக்கிறது டிஜிட்டல் எரா. பட் அதை எப்படி நம்ம கையாளணுன்றது ரொம்ப முக்கியம். அங்க பிலாசபிக்கலாக தப்பு வரக்கூடாது. ஏன்னா இப்ப நம்ம இது பண்றது, நான் காலையில கிளாஸ் எல்லாம் கூட பார்த்தேன், அதெல்லாம் வந்து அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கு. அன்னைக்கு வந்து சிவகாமி மாதாஜி ஏதோ ஷேர் பண்ணியிருந்தாங்க அந்த குரூப்ல. அதனால ஏன்னா நம்ம தான் அதை வந்து எடுத்து சொல்றோம் இல்லையா, அப்ப நம்மளே தப்பா ஒரு விஷயத்த நம்ம இது பண்ணோம்னா ஒரு தடவை தப்பு வந்துச்சுன்னா அது கடைசி வரைக்கும் நமக்கு தப்பாவே இருக்கும், அதை கரெக்ட் பண்ணவே முடியாது. அதனால நீங்க கொஞ்சம் அதெல்லாம் பாத்துக்கங்க. இதுதான் வந்து என்னோட சைட்ல இருந்து சொல்லணும்னு நினைச்சது. அந்த எவாலுவேஷன் அசஸ்மெண்ட்டை பார்த்து அது பிரகாரம் பண்ணுங்க. அதுல ஏதாவது உங்க யாருக்காவது எதனா டவுட்னா நீங்க சொல்லலாம். அது போல 2 டீம். ஓகே, சொல்லுங்க, வேற எதனா டவுட் இருக்கா? யாருக்காவது எதனா டவுட் இருக்குன்னா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏகநாத் மாதாஜி, ஏதாவது பாயிண்ட்ஸ் நான் மிஸ் பண்ணிட்டேனா? ராதா மாதாஜி, என்கிட்ட இது இல்ல, வாட்ஸ்அப் இல்ல, எப்படி எனக்கு நம்பர் கொடுப்பேன் சொல்லுங்க. எனக்கு படிக்கிற நம்பர் எப்படி கொடுப்பேன்? என்கிட்ட இது இல்ல, வாட்ஸ்அப் இல்ல. நீலு மாதாஜி, ராதா மாதாஜி உங்களை கூப்பிடுவாங்க, பர்சனலா கூப்பிடுவாங்க, அப்ப நீங்க பேசிக்கங்க, சரியா? இந்த ஜூம் மாதிரி உங்களுக்கு வேற ஜூம் இது இருக்கும். நம்ம நினைச்சு அந்த ஜூம் ஐடி ஃப்ரீயா இருக்கும், நம்ம பிராக்டிஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப L3 வந்து ரெகுலரா போயிட்டு இருக்கு, மண்டே டு ஃப்ரைடே. அந்த பக்தர்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஐ ஹோப் உங்களை மாதிரியே ஒரு ஆர்வமுள்ள உற்சாகமான பக்தர்கள் அடுத்த ஒரு பேட்ச் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இப்ப உங்களுக்கு இந்த லிங்க் திருப்பி கிடைக்கல. ஸோ நீங்க உங்களுக்குள்ளார வச்சிருப்பீங்க இல்லையா, எப்பவுமே கூகுள் மீட் வச்சிருப்பீங்க, சிலர் வந்து வாட்ஸ்அப் கால் யூஸ் பண்ணீங்க, அது எப்படி நீங்க சேனலைஸ் பண்றீங்கன்றத நீங்க பாத்துக்கோங்க. தயவு செஞ்சு எல்லாத்தையும் பிபிடில போட வேண்டாம். நிறைய 10 ஸ்லோகம் 5 ஸ்லோகம் தேவையே கிடையாது. உங்களோட கான்செப்ட் என்ன, அந்த கான்செப்டுக்கு ரிலேட்டடா பிரபுபாதருடைய பர்பட்ல என்ன, அவரே கிளாஸ் கொடுத்திருப்பாரு.
அவரே கிளாஸ் கொடுத்துருப்பாரு. அந்த கிளாஸ் அது ரிலேட்டடான கிளாஸ் எடுங்க. அந்த வாணிபீடி அதுல இருக்கும். கண்டிப்பா ஒரு ஒரு இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஐடி ஹேண்டில் பண்றவங்க வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த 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 நீங்க சொல்ல வர அந்த கருத்துக்கு ரிலேட்டடா அந்த கதைகள் ஏதாவது இருக்கா, அதை எடுத்து நீங்க பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்க கொடுக்கணும். இந்த பஞ்சவாய வாக்கியாவை சொல்லிடலாமா இவங்களுக்கு? ஏகநாம் சமாத்தாஜி இருக்கீங்களா? அவங்களுக்கு ஹெவி ஆயிருமோன்னு பாக்குறேன். மாதாஜி ஒரே ஒரு டவுட்டு. சொல்லுங்க. இந்த லேப்டாப் கிடையாது, நான் இன்னும் பிபிடி இன்னும் நாங்கள் ரிப்போர்ட் இது பண்ணல. ஆனால் நான் நேரேட் பண்ணி. நீங்க எந்த டீம்ல இருக்கீங்க மாதாஜி? நான் சி டீம். அந்த இவங்க அதுல யாரு டீம் லீடரு? அவர் வரதில்லை, இன்னைக்கு தான் வருவேன் அப்படின்னாரு. யாரு டீம் லீடர் யாருன்னு கேட்டேன் நான். வராரு வரலான்னு கேட்கலையே. ஜிஎஸ்ன்னா சங்கரன் பிரபு. உங்களோட டீம் லீடரே யாருன்னு தெரியல மாதாஜி. இல்ல ஜிஎஸ்ன்னு சொன்னேன். சங்கரன் பிரபு. ஆமா, சங்கரன் பிரபு ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு தெரியும். அவங்க காலையில இருந்து டெம்பிள் சேவால இருக்காங்க. 9 to 10 வர 9 o'clock தான் முடிச்சுட்டு வராங்க. 9 to 10 அவங்களோட கிளாஸ் போயிட்டு இருக்கு. இந்த அடுத்த வாரத்துல அவர் ஃப்ரீ ஆயிடுவாரு. இந்த செகண்ட் சாப்டர் வரைக்கும் தான். தேர்ட் சாப்டர்ல அவர் ஃப்ரீ ஆயிடுவாரு. ஸோ நீங்க அவர் வந்து உங்க கூட இது பண்ணி நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். நான் ஆக்சுவலா ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. எக்ஸப்ட் 4 ஸ்லோகத்தை தவிர மற்ற எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. இல்ல அதுதான் நான் சொல்றேன். நீங்க ரொம்ப ஸ்லோகம், நீங்க வந்து கான்செப்ட் நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்றது வந்து மக்களுக்கு புரியணும். அது ரிலேட்டடா ஒரு கதை இருக்கணும். கண்டிப்பா பிரபுபாதருடைய லெசன்ல இருந்து கொஞ்சம் பாருங்க. அவங்களுடைய பர்பர்ட்ல மெயினா என்ன சொல்ல வரார். நீங்க அந்த எவாலுவேஷன் அசஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா தெரியும். அவரோட மூட் மிஷன் என்ன இருக்கு அப்படின்றத அட்ரஸ் பண்ணணும். இன்னொரு கிளாஸ்ல நம்ம வந்து அந்த பஞ்சவாய வாக்கியா அதை பேஸ் பண்ணி எப்படி ஒரு ஸ்லோகத்தை நம்ம வந்து கையாளணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு நீங்க இதை பண்ணுங்க. இல்லைன்னா அதெல்லாம் சொன்னா இன்னும் கன்ஃபியூஸ் ஆயிடும் உங்களுக்கு. சரிங்களா? ஓகே, வேற எதனா டவுட் இருக்கா? அந்த எவாலுவேஷன் ஃபார்ம் வச்சு எதனா டவுட் இருக்கா சொல்லுங்க. எனக்கு ஒரு டவுட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது எங்களுக்கு டிவோட்டிஸ் நான் டிவோட்டிஸ்ன்றது எடுத்திருக்கோம் மாதாஜி. அதுல வந்து 42 ஸ்லோகம் இருக்கு மாதாஜி. அந்த 42 ஸ்லோகங்கள்ல அந்த கான்செப்ட் சொல்லப்பட்டிருக்கு. அந்த 42 ஸ்லோகத்தை பிரதிபலிக்கணும்ன்ற அவசியம் இல்ல. அதுதான் இப்ப டவுட். இவ என்ன சொன்னான்னா ஆளுக்கு 10 ஸ்லோகம் ஸ்பிளிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா. எனக்கு அதுதான் புரியல. முதல் 10 எடுத்துட்டு இருக்கோம். 40 தான் இருக்கு அதுல. அப்படி அதுதான் இப்ப என்ன பண்றதுன்னு எங்க இவரு பிஸி ஆயிட்டாரு. எல்லாம் பண்ணி கேட்க முடியல. பாருங்க, நம்ம இருக்கிறது ஏஐ வேர்ல்டு இல்லையா? நீங்க இந்த கிளாஸ் ரிலேட்டட் டு இதுன்னு போட்டாலே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வரும். உங்களுக்கு மொத்தமா கிடைக்கிறது 40 நிமிஷம். 40 நிமிஷத்துல 5 பேர் பேசணும். 10 நிமிஷம் பேசணும். அதுல இதெல்லாம் வரணும். பிரபுபாதர் என்ன சொல்லியிருக்காருன்றது வரணும். அதுல ஒரு கதை வரணும். அதுல 2-3 ஸ்லோகங்கள் வரணும். சோ நீ 42 ஸ்லோகத்தையும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. அது ஏன் கொடுக்கப்பட்டிருக்குன்னா அந்த ஸ்லோகங்கள்ல எல்லாம் அந்த கான்செப்ட் ரிலேட்டடான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுல இருந்து ஏதாவது 1-2 நம்மளோட மனப்பாடம் ஸ்லோகங்கள் இருக்கு, உங்களுக்கு ஈஸியா வருதுன்னா அதை எடுத்துக்கொண்டால் போதும். அதுதான் டவுட் மாதாஜி. இந்த புரிதலுக்காக தான் மெயினா இந்த இது வந்ததே. நானும் பாக்குறேன் எல்லாரும் டிவைட் பண்ணி 10-15. அப்பா 10-15 எதுக்கு? இது கான்செப்ட், அது ரிலேட்டடா என்ன? நீங்க ஈவன் ஒரு ஸ்லோகத்தை எடுத்து நீங்க அதை டிஸ்கஸ் பண்ணா கூட போதும். அது ரிலேட்டடா கடைசியா 1-2 சொல்லி முடிச்சா போதும். 10-15 நம்ம அவ்வளவு தூரம் இது கிடையாது இல்லையா? நமக்கு அவ்வளவு அதுல இருக்க சாரத்தை மட்டும் எடுத்துக்கொண்டால் போதும். பயமாயிருச்சு. ஐயோ 10 ஸ்லோகத்துல இருந்து இது பண்ணி எப்படி எடுத்து எப்படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப எல்லாரும் ஒரு நிமிஷம் இருங்களேன். ஒரு நிமிஷம் இருங்க. ராஜேஸ்வரி மாதாஜி, நீங்க கேள்வி கேட்டீங்க. சொல்லுங்க. என்கிட்ட லேப்டாப் இல்லைன்னு. இது உங்களோட தனிப்பட்ட பிரசன்டேஷன் கிடையாது. உங்களோட குரூப்போட பிரசன்டேஷன், குரூப் கோஆர்டினேஷன், டீம் ஸ்பிரிட் வந்து ரொம்ப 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 முக்கியம். நமக்கு இந்த டாபிக்கு இது ரிலேட்டடா என்ன பண்ணலாம், எல்லாருமே ஒர்க் அவுட் பண்ணணும். எல்லாரும் அது ரிலேட்டடா கண்டுபிடிக்கணும். நான் இதை கண்டுபிடிச்சேன், இது கண்டுபிடிச்சேன், உங்களோட குரூப்ல டிஸ்கஸ் பண்ணணும். அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஒரு கன்க்ளூஷன் வந்து அதுக்கப்புறம் பிபிடி மேண்டேட்ரி கிடையாது. 1-2 ஸ்லைடு நீங்க காட்டினால் போதும். நீங்க வந்து சத்யா பிரபு கிட்ட வந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே வேணும்னா நீங்க அவரை அப்ரோச் பண்ணீங்கன்னா எப்படி கிரியேட் பண்றது அப்படின்றது முதல் கொண்டு வந்து நம்மளோட கான்செப்ட் போட்டோம்னா அதே வந்து அழகா பண்ணி கொடுத்துரும். ஆனால் அது கரெக்டா நம்மளோட பிலாசபியை ரிஃப்ளெக்ட் பண்ணுதான்னு பார்க்கணும். இப்ப இருக்கக்கூடிய L1 பிபிடில நிறைய இந்த மாதிரி கரெக்ஷன்ஸ் பண்ண வேண்டியது பாக்கி இருக்கு.
சரிங்களா? அதனால நீங்க எப்ப ஏஐ ரிலேட்டடான விஷயங்கள் ரொம்ப அழகான ஒரு விஷயம் தான் அது. செம்ம அழகா குடுத்துருது எல்லாமே. ஆனா, நம்மளோட பிலாசபி இருக்கான்னு பார்க்கணும். அதனால நீங்க ஒருத்தர் டென்ஷன் எடுத்துக்க வேணாம். உங்க டீமுக்கு சங்கரன் பிரபு இருக்காரு அப்படின்னா, உங்களோட கான்செப்ட் சொல்லிட்டீங்கன்னா, அவர் வந்து பிபிடி ரெடி பண்றாரு அப்படின்னாக்கா, நீங்க எல்லாரும் குரூப்பா உட்காந்து ஓகே அப்படின்னு நீங்க டிஸ்கஸ் பண்ணி வரணும். பக்தர்கள் சங்கம்ன்றது அதுதானே. ஓகேவா ராஜேஸ்வரி மாதாஜி? வேற எதனா டவுட் இருக்கா உங்களுக்கு? வேற எதுவும் இல்ல. ஓகே, ஓகே, எல்லாமே ஓகே மேம். பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா நீங்க அந்த மாதாஜி. அந்த இது L3யோட சர்டிபிகேட்டும் முடிச்சிட்டீங்க இல்லையா? முடிச்சு நான் அனுப்பிட்டேன் உங்களுக்கு. அனுப்பிட்டீங்க இல்லையா? ஓகே. அதே மாதிரி எல்லாரும் இதை முடிச்சதுக்கு அப்புறம் அது ஃபோக்கஸ் பண்ணி அதையும் முடிச்சிடுங்க. சொல்லுங்க வேற என்ன டவுட் வேற யாருக்காவது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. மாதாஜி இப்ப சொல்லுங்க. நம்ம சாந்தி மாதாஜி சொல்லுங்க. இப்ப ராதா நாங்க மாதாஜி ஒரு நிமிஷம் இந்த டீம் 3 முடிச்சிட்டு வந்துடலாம். சொல்லுங்க சாந்தி மாதாஜி சொல்லுங்க. டீம்ல வந்து 5 பேர் இருக்கோம் இல்லைங்க மாதாஜி. ஒருத்தங்க ஆமா. வந்து பிரணத்தி பாடுறாங்க, ஒருத்தங்க வந்து ராதா மாதா பாடுறாங்க, ஒருத்தங்க பிரணத்தி சொல்றாங்க. யாராவது ஒருத்தர் வந்து இந்த எங்க டாபிக்க பத்தி ஒருத்தர் பேசினா போதுமாங்க மாதாஜி, இல்ல எல்லாருமே சொல்லணுமா? நோ நோ நோ, எல்லாருமே வந்து சொல்லணும். எல்லாருமே வந்து சொல்லணும். இப்ப ஒருத்தவங்க வந்து பாட்டு பாடுறாங்க அப்படின்னா அடுத்தது ஒருத்தவங்க பிரணத்தி சொல்றாங்க, இல்லைன்னா அந்த அந்த செஷன் ஸ்டார்ட் பண்றாங்க இல்லையா, அவங்களே தொடர்ந்து பண்ணாலும் பரவாயில்ல. ஹெவி ஆயிடக்கூடாது, அதையும் நீங்க பாத்துக்கங்க. இப்ப நான் வந்து இப்ப வந்து சாந்தி மாதாஜி வந்து பிரணத்தி பாடிட்டாங்க, ராஜேஸ்வரி மாதாஜி சாங் பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் நான் வந்து கிளாஸை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். நான் எனக்கு என்னோட டீம் லீடர் இருக்காரு, ஆனா அவர் தான் லீட் பண்ணுன்ற அவசியம் இல்லை. எல்லார்கிட்டையும் ஆக்சுவலா டீம் லீடர்னா என்ன, எல்லாரையும் அவங்கள வந்து முன்னு கொண்டு வரணும் இல்லையா? சோ அவங்க என்ன பண்ணலாம், இல்ல அவங்களே கூட லீட் பண்ணலாம் அவங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்து, மத்த பக்தர்களுடைய டீம் இதை பொறுத்து எல்லாருமே வந்து கிளாஸ் கொடுக்கணும். சோ நீங்க முதல்ல வந்து முதல் ஸ்லைட்ல வந்து அடுத்த 40 நிமிஷம் என்ன பேச போறீங்கன்றத ஒரு ரஃபா நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். பண்ணிட்டு எல்லாத்துக்கும் நம்மளுடைய ஸ்ரீமத் பாகவதம் பகவத்கீதையிலேயே நிறைய விஷயங்கள் இருக்கு. வைணவ இது சார்ந்து நம்மளுடைய பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரையில இருந்து மட்டும் நீங்க விஷயங்களை எடுக்க பாருங்க. சின்ஸ் நம்ம எல்லாம் வந்து தமிழ்ன்றதுனால மேபி 1 or 2 திருக்குறள் இருக்கலாம், 1 or 2 ஆழ்வார்களுடைய பாசனம் சிலர் வந்து இன்ட்ரெஸ்டடா இருந்தீங்கன்னா அதை கொண்டு வரலாம். அதுக்காக அது மேண்டேட்ரின்னு கிடையாது. மேண்டேட்ரி எது அப்படின்னாக்கா நம்ம பரம்பரையை பிரதிபலிக்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படணும். நம்ம ஆச்சாரியர்கள் பரம்பரை கண்டிப்பாக பிரபுபாதரை நீங்க டச் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மூட் எப்படி இருக்கு, அவருடைய மிஷன் எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்லணும். சோ அதெல்லாம் நீங்க பாருங்க. சரியா? வேற ஏதாவது டவுட் இருக்கா மாதாஜி? ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்லோகா சொல்லி அதோட இது சொல்லிக்கலாமாங்க மாதாஜி? அதுதான் நீங்க அந்த அந்த கான்செப்ட் எடுத்திருக்கீங்க இல்லையா, அந்த பக்தர்கள் அபக்தர்கள். சோ இதுல நீங்க என்ன சொல்ல போறீங்க? நீங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சொல்லுங்க, நீங்க அதை பத்தி இல்ல என்ன சொல்ல மாதாஜி, போறீங்க? இல்ல இப்ப நான் வந்து ஒரு ஸ்லோகா சொல்லி அதுல நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், பக்தர்கள்னா எப்படி இருக்கணும், அபக்தர்கள்னா எப்படி இருக்கும்ட்டு நான் இப்ப சொல்றேன்னா மாதாஜி, மத்த எல்லாருமே அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு அவங்களுக்கு தெரிஞ்ச பாயிண்டா சொல்லணுமாங்க மாதாஜி? அது கேக்குறேன். இல்ல அது வந்து பிரிஞ்ச மாதிரி இருக்கும். இப்ப நீங்க வந்து பக்தர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுலயே நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க வந்து நேரோ டவுன் பண்ணணும். ரொம்ப ஜெனரலைஸா போகக்கூடாது. பக்தர்களுடைய குணங்களை நீங்க சொல்லலாம். 26 குணங்கள் இருக்கு. ஒரு குணத்துக்கும் ஒருத்தர் எடுத்துக்கலாம். உங்க கிளாஸே முடிஞ்சிடும் அதுல. சோ பக்தி அதுக்கு உண்டான ஒரு கதை சொல்லிட்டு பக்தி பண்ணாதவங்களுடைய நிலை என்ன ஆகுது அப்படின்றத வந்து நம்ம சொல்லி முடிக்கலாம். ஸோ ஐம் ஜஸ்ட் டெல்லிங் எக்ஸாம்பிள். உங்களோட ஃபார்ம் எப்படி இருக்குன்னு தெரியல, அதை விட்டுட்டு ஒரு ஸ்லோகம் சொல்லி அதனோட பொருள் அப்படி இல்லை. இதுதான் கோர்வையா வரும். இப்ப நீங்க வந்து அந்த தலைப்பு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு பக்தனுடைய குணங்கள்லாம் இருக்கு இல்லையா, 26 குணங்கள் பாக்குறோம். ஸோ அதை பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்றீங்க அப்படின்னாக்கா நீங்க அதை டைட்டில் போட்டுட்டு அந்த இதுல என்னென்னலாம் சொல்ல போறீங்க, அந்த 26 குணங்கள் சொல்றீங்க. அப்போ நம்ம வந்து நீங்க எப்பவுமே கனெக்ட் பண்ணணும், நம்ம ப்ராக்டிக்கல் லைஃபோட கனெக்ட் பண்ணணும். நம்ம இதை வந்து எப்படி இது பண்ணலாம். ஸோ அதை நீங்க அந்த 40 நிமிஷத்துக்குள்ள சொல்லணும். அதை 26 இதை உங்க 5 பேருக்குள்ள டிவைட் பண்ணிட்டு நீங்க பண்ணலாம். ஐம் ஜஸ்ட் கிவிங் an எக்ஸாம்பிள். சோ அது ரிலேட்டடா ஒரு கதையோ அந்த மாதிரி சொல்லிக்கலாம். இல்லைன்னா நீங்க வேற வேற அந்த பக்தி செய்து தூய பக்தி செய்து அவங்க அடைந்த பலன்கள்லாம் என்ன, அதை துவேஷம் பண்ணதனோட அவங்களுடைய பலன்கள்லாம் இப்படி இருந்தும் அபக்தர்கள் கிட்டையும் பகவான் எப்படி இருக்கார், எல்லா இடத்துலயும் கொண்டு வந்து கன்க்ளூஷன் என்னவா இருக்கணும், நம்மளுடைய ஸ்ரீ கிருஷ்ணரை குளோரிஃபை பண்றதா இருக்கணும், பிரபுபாதருடைய குளோரிஃபை பண்றதாக இருக்கணும், நம்மளுடைய ஆச்சாரியர்களை குளோரிஃபை பண்றதா இருக்கணும். ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் கண்டிப்பா உங்களோட கிளாஸ்ல ஒரு தடவையாவது சொல்லணும். அதுக்கு மேற்பட்டு சொன்னாலும் பரவாயில்ல. புரிஞ்சுதா மாதாஜி? சாந்தி மாதாஜி? புரிஞ்சுது மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதான் இப்ப பக்தர்கள்னா வந்து இது வெற்றி தோல்வியே சமமா எடுத்துப்பாங்க அப்படின்னு இருக்கு மாதாஜி. ஆமா. வெற்றி அதை வந்து ரொம்ப ஃபீல் ஆக மாட்டாங்க, ரெண்டையுமே பற்றுதல் இல்லாம அவங்க கடமையில தான் அவங்க வந்து அததான் பாப்பாங்க அப்படின்னு இருக்கு மாதாஜி. அந்த மாதிரி சொல்லிக்கலாம்ல, அந்த மாதிரி பக்தர்களோட இதெல்லாம்
அதுதான் சொல்றேன். அப்ப நீங்க பக்தர்கள், அப்ப உங்களோட டைட்டில் வந்து பக்தர்கள் அபக்தர்கள் பண்றது பதிலா நீங்க எடுக்க போறது என்னவோ அந்த ஒரு ஸ்லோகம் மட்டும்தான். அதை பத்தி நம்ம பக்தி ரசாமிரத சிந்துலயும் பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெக்டர் ஆஃப் உபதேசாமிரதத்துல இருந்தும் நீங்க எடுக்கலாம். நீங்க படிச்ச அந்த 3 புத்தகம் இருக்கு இல்லையா, உபதேசாமிரதத்துல இருந்து அந்த ஸ்லோகத்தை எடுக்கலாம், பக்தி ரசாமிரத சிந்தத்துல இருந்து ஸ்லோகத்தை எடுக்கலாம். எனக்கு அது டக்குன்னு டென்ஷன் ஆயிடும், என்னால அதை பார்த்து சொல்ல முடியலனாக்கா அதை நீங்க ஸ்லைட்ல போடலாம். அதுக்கு ரிலேட்டடா எதனா வந்து இது பண்ணிக்கலாம். எல்லா கண்டென்ட்டும் பிபிடியா போட வேண்டிய அவசியம் இல்ல. எப்படி நமக்கு வந்து கோவில்ல வந்து பிரபுஜிஸ் எல்லாம் வந்து கிளாஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க கிளாஸ் கொடுக்கணும். நீங்க அந்த இதெல்லாம் நான் பார்த்த உடனே நினைச்சேன், ஓகே இந்த குரூப் வந்து வேற ஏதோ டைரக்ஷன்ல போதேன்றதுனால தான் அதை மெயினா வச்சது. ஓகே மாதாஜி. சோ நீங்க அப்படி எடுக்க அந்த டைட்டில் இன்னும் நேரோ டவுன் ஸ்பெசிபிக் பண்ணிட்டு அது ரிலேட்டடா நீங்க உங்க 5 பேரோட ஈக்குவல் இது டிஸ்ட்ரிபியூஷன். மாதிரி அவங்களோட இது பண்ண போறல, அவங்க பிரசாதத்தை தான் சாப்பிடுவாங்க, அர்ப்பணிச்ச பகவானுக்கு அர்ப்பணிச்ச பிரசாதம் தான் சாப்பிடுவாங்க பக்தர்கள். நீங்க குணங்கள் எடுத்துட்டீங்கன்னா அந்த குணங்கள்ல போயிடுங்க. அந்த 26 குணங்கள் இருக்கு இல்லையா, அதுல போயிடுங்க. எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா அது டிவேட் ஆயிடும், வேற டாபிக் போயிடும். சொல்றது புரியுதா மாதாஜி? எல்லாரும் சமச்சித்தா சமவேதா அந்த மாதிரி பாக்காங்கன்னா அது அது டிஃப்ரெண்ட். பிரசாதம் சாப்பிடுறது அந்த 26 குணங்கள்ல வரலையே. நம்ம அந்த உயர்ந்த பக்தனா போகணும் அப்படின்னாக்கா அதுக்கு இதெல்லாம் குணம் இருக்கு. நம்ம என்ன நிலையில இருக்கோம், அதுல எதையெல்லாம் நம்ம வளர்த்து கொள்ளணும்னு நம்ம பார்க்கணும். பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் கண்டிப்பா அதுல இருக்கணும். சரிங்களா? நீங்க அந்த ஸ்லோகம் படிச்சு பாருங்க, உங்களுக்கு கிளியரா வந்துரும். அதுல நீங்க வந்து பக்தி, ஒரு நிமிஷம் மத்தஜி, ராஜேஸ்வரி மத்தஜி ஒரு நிமிஷம். அப்ப நீங்க வந்து பக்தி ரசாமிரத சிந்து, ஸ்ரீ ஈஸ்வபனிஷத், மத்த இது சைத்தன்ய லீலா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா போடணும்னா கூட இந்த மாதிரி நிறைய எவ்வளவு இது நீங்க மத்தது சேர்க்கறீங்களோ அவ்வளவுக்கு நல்லது. சரிங்களா மாதாஜி? சோ உங்களால ஸ்லோகம் மனப்பாடமா சொல்ல முடியல, இல்ல பார்த்து சொல்லதுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னாக்கா அதை வேணா நீங்க ஸ்கிரீன்ல போட்டுக்கோங்க. அதை அப்படியே நீங்க பார்த்து கூட சொல்லலாம், இல்ல மொபைல்ல வச்சுட்டு அதை பார்த்து கூட சொல்லலாம். ஹோப் இட் இஸ் கிளியர் மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. இவங்க சாந்தி மாதாஜி ஓகே இல்ல மாதாஜி? உங்க டீம் முடிஞ்சிருச்சு, அடுத்த டீம் ஒரே ஒரு இது சொல்றேன். நான் கொடுக்க போற ஒரு பிரசன்டேஷனுக்கு பாயிண்டா எழுதி வச்சுட்டு இது பண்ணிடலாம்ல, நேரேட் பண்ணி அதை எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துடலாம்ல. நீங்க உங்களோட டீம்ல பேசிக்கங்க எப்படி நீங்க கொடுக்க போறீங்க. இப்ப நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியுது. அந்த 26 குணங்கள் எடுத்துட்டீங்கன்னா அதை பத்தி மட்டும் 5 பேருக்குள்ள டிவைட் பண்ணிக்கங்க. 5 டிவைட் பண்ணிட்டு நீங்க இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, இத பத்தி நம்ம அதுக்காக திருப்பி ஒருத்தருக்கும் இன்ட்ரோடக்ஷன் சொல்ல வேண்டாம். நீங்க ஒருத்தங்க நான் பண்ணி முடிச்சுட்டேன், என்னோட அடுத்த ஸ்லைடு வருது, இல்ல அடுத்து நான் பேசணும்னாக்கா அடுத்தவங்க கண்டினியூஸா நீங்க பண்ணி முடிக்கலாம். சரிங்களா? இவங்க சொல்லுவாங்க நான் உங்களுக்கு ஒரு இன்ட்ரோ அதெல்லாம் தேவையில்ல. உங்க கிளாஸ் கம்ப்ளீட்டா முடியட்டும். இன் பிட்வீன் த கிளாஸ் ஒன்ஸ் நீங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்க பின் ட்ராப் சைலன்ஸ், நீங்க சொல்றது மட்டும்தான் எல்லாரும் கேட்கணும். நடுவுல இந்த மாதிரி கச்சமுச்சான் பேச்சே இருக்கக்கூடாது. உங்களோட கிளாஸ் ஸ்டார்ட் ஆகி அது முடிஞ்ச அடுத்த 10 நிமிஷம் உங்களோட கேள்விக்கான நேரம். அந்த நேரத்துல மட்டும்தான் பக்தர்கள் கேட்கணும். கேள்வி கேட்கும்போது கூட அவங்க வந்து கேட்கறாங்க அப்படின்னா அவங்கள அப்ரிஷியேட் பண்ணிட்டு அதுக்கு உங்களால ஆன்சர் பண்ண பிலாசபிக்கலா சொல்லுங்க. ஸ்பெகுலேஷன் வேண்டாம். உங்களுக்கு ஜென்யூனா தெரிஞ்சிச்சு, ஏன்னா அவங்க கேள்வி கேட்கறது உங்களுடைய அந்த குறிப்பிட்ட இதுல இருந்து மட்டும்தான் கேள்வி கேட்கணும். அப்படிதான் நம்ம வந்து சொல்றோம். ஏன்னா நீங்க வயசு வருஷா இல்லையா, சோ அது ரிலேட்டடா அவங்க கேள்வி கேட்கட்டும், அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. சப்போஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னாக்கா நான் ரெஃபர் பண்ணிட்டு நாளைக்கு சொல்றேன்னு சொல்லுங்க. அதே மாதிரி மறுநாள் கண்டிப்பா நீங்க அட்டம் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குமே தவிர்த்து நமக்கு தோன்ற விஷயம் சொல்லக்கூடாது. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பிரபுபாதர் நமக்கு என்ன கொடுத்திருக்காரோ அதை பத்தி மட்டும்தான் பேசணும். நம்மளுடைய சுய கதைகள் அங்க வரக்கூடாது. பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் சொல்லலாம். உங்களுக்கு புரிதல், உங்களுடைய இந்த 40 நிமிஷத்துல நான் சொல்றேன், உங்களுக்கு ரிலேட்டடா சில விஷயங்கள் நடந்திருக்கலாம், அதை நீங்க சொல்லலாம். ஆனா அதையே எடுத்துன்னு போயிடாதீங்க ரொம்ப நேரம். 2 நிமிஷம் தான். இப்ப ஒருத்தவங்களுக்கு 10 நிமிஷம், 40 நிமிஷத்துல ஒவ்வொருத்தவங்களுக்கு 8 நிமிஷம் நீங்க டிவைட் பண்றீங்கன்னா அந்த 8 நிமிஷத்துக்குள்ள 1 நிமிஷம் நான் என்னுடைய அந்த புரிதலை சொல்ல போறேன், பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் என்ன சொல்ல போறேன், அதெல்லாம் நீங்க வந்து பாத்துக்கங்க, பிளான் பண்ணிக்கங்க. டைம் இருக்கு, நீங்க நல்லா பிராக்டிஸ் பண்ணி பண்ணலாம். வேற ஏதாவது டவுட் இருக்கா ராஜேஸ்வரி மாதாஜி? வேற ஒண்ணும் இல்ல, பிரசன்டேஷனே பிரபுபாதரோட தானே, அதனால ஒண்ணும் புக் எல்லாமே இந்த இது பண்றது எல்லாமே இல்ல மாதாஜி. ஒன்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளே அறியாம நம்மளோட கதைகளை பேச ஆரம்பிச்சிடும். பிரபுபாதர். அதனால we must be very careful. அதுக்காக தான் இந்த இதெல்லாம் போயிட்டு இருக்கு. அது போல உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப கண்ணியமாக இருக்கணும். ஏன்னா நீங்க அங்க டீச்சரா இருந்து சொல்றீங்க. சோ அந்த பிரசன்டேஷன் இது கரெக்டா பாத்துக்கங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப சொல்லுங்க ராதா மாதாஜி, சொல்லுங்க ராதா மாதாஜி டீம். ஆக்சுவலி மாதாஜி நாங்க நினைச்சிட்டு இருந்தோம், நாங்க ஆக்சுவலி இந்த மாதிரி தான் இன்ட்ரோடக்ஷன், அப்புறமா நாங்க எடுத்த டாபிக் வந்து காட் ரியலைசேஷன் மாதாஜி. ஓகேவா? காட் ரியலைசேஷன், லெவல் ஆஃப் காட் ரியலைசேஷன் அது எடுத்திருக்கோம். அப்படின்னா வந்து நாங்க வந்து ஈச் ஸ்டேஜை பத்தி சொல்லணுமா, இல்ல காட் ரியலைசேஷன்னா என்ன,
இன்ட்ரோடக்ஷன் கொடுத்து எப்படி வந்து ஒரு டிஃப்ரெண்ட் லெவல்ல பக்தர்கள் இருக்காங்க அத பத்தி சொல்லலாம் இல்லையா மாதாஜி? நீங்க ஹரே என்ன கிருஷ்ணா. ஃபார்ம்ல வச்சிருக்கீங்கன்னு பாத்துங்க. இட் இஸ் அப்சல்யூட்லி உங்களோட கால் மாதாஜி. காட் ரிலேஷன் அதுதான் நீங்க பரபிரம்மம், மாதாஜி. பரமாத்மா, நான் பரமபுருஷர் அந்த நிலையை சொல்றீங்களா? அந்த 3 நிலை புரிதல சொல்றீங்களா? இப்ப லெவல் ஆஃப் காட் ரியலைசேஷன்னாக்கா ஆமா மாதாஜி, கரெக்ட். அந்த 3 நிலையை சொல்றீங்களா? ஆமா, ஓகே. கரெக்டா சூப்பர். மாதாஜி அது? எடுத்துக்கங்க. மாதாஜி பக்தியில கரெக்ட் தப்புன்றதே இல்ல. நீங்க எடுத்துக்கங்க. அதை நீங்க எப்படி ரெப்ரசென்ட் பண்ண போறீங்கன்றத அதுல பாத்துக்கங்க. நாங்க வந்து அதுல வந்து இந்த இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு எப்படி வந்து டிஃப்ரெண்ட் இத வந்து பிரபுபாத் எப்படி நம்மளுக்கு சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் நம்ம எப்படி அதை பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் பண்ண முடியும், அதை எப்படி பரப்ப முடியும், அப்புறம் ஓகே. பக்தி வந்து அனன்ய பக்தி எப்படி வந்து அடைய முடியும், அதை சரி சொல்லலாமா போ. மாதாஜி? சூப்பர் மாதாஜி. அந்த மத்த இதெல்லாம் அது எல்லாத்துக்கும் நீங்க வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துடலாம். இந்த அருவவாதிகள் எங்க போய் நிக்கிறாங்க, பரபிரம்மம் அப்படின்னு அதுலயே நின்னுடுறாங்க. அந்த மாதிரி. ஆனா எது முழுமையானது இருக்கு, அதுக்கு நீங்க சான்று எடுக்கணும். அந்த ஸ்லோகங்கள் இப்ப ஸ்ரீமத் பாகவதத்திலயும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி வந்து இப்ப அந்த பரபிரம்மத்துல இணையணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அது வந்து ஒரு வகையான முக்தி, சாயுஜ்ய முக்தி. அப்படி முக்தி அடைந்தவர்கள் கூட, இப்ப நாங்க 7வது ஸ்கந்தம் படிச்சுட்டு இருக்கோம். அப்படி முக்தி அடைந்தவர்கள் கூட பகவானுடைய கருணையினால மீண்டும் பிறப்பெடுத்து அவங்க என்ன பண்றாங்க, பக்தியோட அந்த பூர்ணமான நிலை, பரபிரம்ம, பரமாத்மா, பரமபுருஷர், அவரே பரமபுருஷர்னு மீண்டும் பக்தி தொண்டு செய்து அவங்க அடைறாங்க. அப்போ இந்த 2 நிலைகள் வந்து முழுமை கிடையாது, அடுத்த நிலைதான் முழுமை அப்படின்னு நீங்க கொண்டு வந்து முடிப்பீங்க. அது நீங்க நல்லா இருக்கு, நீங்க அது பண்ணலாம். ஆனா அது எல்லாத்துக்கும் சான்று வந்து கொடுக்க பாருங்க. நிறைய ஸ்லோகம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. எங்கெங்கெல்லாம் தேவையோ அங்க மட்டும் சொல்லுங்க. சரிங்களா மாதாஜி? நீங்க அது போல ஸ்லோகம் அசைன் பண்ணும்போது உங்களோட டீம்ல இருக்கவங்களுடைய கெப்பாசிட்டி என்னன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு ஏற்றாறு போல நீங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருங்க. ஓகே சரிங்களா? மாதாஜி. ஓகே மாதாஜி. அண்ட் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம் பகவத்கீதா மட்டும்தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு. இல்ல இப்ப நீங்க எல்லா பாகவதம் இதுல இருந்தும் உபதேசம் எடுக்கலாம். எல்லாத்துல இருந்து எடுக்கலாம். பக்தி தசாமிருத்த சிந்து, அது போல உபதேசாமிருதா ஒரு எல்லாத்துல ஃபுல் இருந்து. ஸ்லோகமும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. சில சமயம் நீங்க நினைச்சிருப்பீங்க அந்த வார்த்தை ஒன்லி மட்டும் எடுக்கலாம். கான்செப்ட மாத்திரம் எடுத்துக்கலாம் இல்லையா மாதாஜி? ஆமா, அதுதான் நாங்க கான்செப்ட் எடு. பிளான் பண்ணி சொல்லுங்க. அதுதான் நாங்க பிளான் பண்ணிருக்கோம் மாதாஜி. இப்போ ஒவ்வொருத்தரும் அவங்களோட பாயிண்ட்ஸ எழுதிடணும். அதுக்கப்புறம் அதை நாங்க கம்பைல் பண்ணி ஒரு இதுக்கு நடுவுல எங்களுக்கு சத்யா பிரபு வந்து ஏஐ இன்புட் கொஞ்சம் கொடுப்பாரு. அதை வச்சு நாங்க எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி 2 நாள் 3 நாள் நாங்க வந்து பிராக்டிஸ் பண்ண போறோம் மாதாஜி. பண்ணுங்க. சூப்பர். பிரசன்டேஷனை நாங்க எங்களுக்குள்ளேயே பிரசன்ட் பண்ணி பிராக்டிஸ் பண்ண போறோம். அதுதான் எங்களுடைய பிளான் மாதாஜி. இப்போதைக்கு நாங்க வந்து ஓவராலா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஓவராலா வந்து இப்போ எங்களுக்கு நெக்ஸ்ட் நாளையில இருந்து கிளாஸஸ் நாங்க இப்படி ஜாயின் பண்ணி டிஸ்கஸ் பண்ண போறோம் மாதாஜி. நீங்க நல்லா பண்ணணும் மாதாஜி. உங்களுக்கு எவாலுவேஷனுக்கு கண்டிப்பா மூத்த பக்தர்கள் வந்து வருவாங்க. மேபி நம்மளோட இன்ஸ்டிடியூஷனோ இல்ல வெளியில இருந்தோம். நான் மாதாஜி கிட்ட பேசுறேன் அதை பத்தி. அதனால நல்லா பண்ணுங்க. எல்லாருமே கொஞ்சம் பயபக்தியோட அதை பண்ணுங்க. ரொம்ப கேஷுவலா எடுத்துக்க வேண்டாம். பண்ணுவோம். அது போல நீங்க எல்லா இதுல இருந்தும் எடுத்துக்கலாம். சில சமயம் ஒரு வார்த்தை மட்டும் கூட நீங்க அதுல பாத்துருப்பீங்க. நீங்க பண்றது எல்லாமே எவாலுவேஷனோட கரெக்டா வருதான்னு பாத்துக்கங்க. உங்களுக்குள்ளரே மாத்தி இப்ப 5 பேர் பண்றாங்க இல்லையா, அப்ப யாராவது ஒருத்தர் நடுநிலைமையா வச்சுட்டு நம்ம பண்றது கரெக்டா இருக்கா, இப்படி எவாலுவேஷன் பண்ண ஸ்கோர் இருக்கு அப்படின்றத பாத்துக்கங்க. சரிங்களா? நான் அதுக்கு வந்து கூகுள் ஃபார்ம் ரெடி பண்ணிட்டு நான் ஷேர் பண்றேன். இட் இஸ் ஸ்டில் டைம் இருக்கு இல்லையா, பண்ணலாம். வேற எதனா டவுட் இருக்கா மாதாஜி உங்களுக்கு? இதுதான் டவுட். ஒன்லி பகவத்கீதால மட்டும்தான் எடுக்கணும்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப எல்லாத்துல இருந்தும் எடுக்கலாம்னா ரொம்ப சந்தோஷம். நிறைய நல்லா அழகா எடுக்கலாம் மாதாஜி. அழகா எடுக்கலாம். ஆனா நிறைய ஸ்லோகம் போட்டுறாதீங்க மாதாஜி. ஏன்னா நம்ம ஸ்லோகம் போடல எடுக்க மாதாஜி. ஸ்லோகம் போடல. அந்த கதைகள் ஒருத்தரும் ஒரு கதைகள் சொல்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்குவோம். அப்புறம் அந்த கான்செப்ட் மெயினா அந்த கான்செப்ட் தான். அதுக்கோசரம் தான் நாங்க காட் ரியலைசேஷனே எடுத்தோம் மாதாஜி. கரெக்ட். அதே சமயத்துல கதையாவேவும் போயிடக்கூடாது, போராவும் இருக்கக்கூடாது, இதாவும் இன்ட்ரெஸ்டாவும் இருக்கணும் பாத்துக்கங்க. பிபிடியா ஃபுல்லா காட்டிட்டே இருக்க கூடாது. அதை மினிமைஸ் பண்ணிக்கணும். அதை கண்ட்ரோலிங் வந்து நீங்க யாரு இது பண்ணிருக்காங்க பாத்துக்கங்க. வேற உங்களோட குரூப்ல வந்து எந்த டவுட்டும் இல்லையே? வேற யாருக்காவது உங்க குரூப் மெம்பர்ஸ்க்கு டவுட் இருக்கா? எல்லாரும் கான்ட்ரிபியூட் பண்றாங்களா உங்க குரூப்ல? கான்ட்ரிபியூட் பண்றாங்க மாதாஜி. ஒன்லி திங் இப்ப எங்க குரூப்ல இன்னொன்னு ஒரு நல்ல விஷயத்துல எல்லாரும் 16 பண்றாங்க. ஹரி போல், ஹரே கிருஷ்ணா. சூப்பர் மாதாஜி. எல்லாரும் 16 பண்றாங்க மாதாஜி. கயல்வி மாதாஜி கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, ஆனா பண்றாங்க.
பரவாயில்ல, பண்ணிடுவாங்க, வந்துடுவாங்க அவங்க. ஏன்னா ஸ்கூல் பண்ணிடுவாங்க. டீச்சர் இல்லையா, அங்க நிறைய அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்கும். எக்ஸாம் அது இதுன்னு கொஞ்சம் டென்ஷன்ல இருக்கிறாங்க. அதனால புரியுது. பண்ணிடுறாங்க மாதாஜி. தூங்குறதுக்குள்ள அதை முடிச்சிருங்க மாதாஜி. நீங்க ப்ரே சரி. பண்ணிட்டீங்கன்னா பகவான் எல்லாத்தையும் நடத்தி கொடுத்துருவார். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க அடுத்து பக்தி சாஸ்திரி பண்ற மாதாஜி ரொம்ப சீனியர் மோஸ்ட் மாதாஜி உஷா மாதாஜி. அவங்க ஏற்கனவே ஹெட்மிஸா ஒர்க் பண்ணியிருக்காங்க. பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அதுல அவங்க வந்து ஒரு கோர்ஸ் கோஆர்டினேட்டரா இருந்திருக்காங்க. ஸோ நிறைய ஹை இது இருக்கு. ஸோ நீங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து அவங்க பேசுறதெல்லாம் வந்து பார்த்து இது பண்ணிக்கோங்க. நம்மளுடைய இது எப்படி தெரியும்னா, நம்ம பேசுற விதத்துல இருந்து தான் நம்மளுடைய கேரக்டர் வெளியாகும். அதனால பார்த்து ஜென்யூனா உங்களோட கேள்விகள் அதெல்லாம் இருக்கணும். நம்ம வந்து கரெக்டா பேசணும். சும்மா கடகடா கடகடாலாம் இருக்கக்கூடாது. அதே சமயத்துல டைமிங் வந்து கரெக்டா பார்த்துருங்க. எல்லாரும் வயசானவங்க இல்லையா, அதனால டைமிங் ரொம்ப முக்கியம். இந்த 1 ஹவர்னா 1 ஹவர்க்குள்ள முடிச்சிருங்க. சரியா? உங்களுக்கு ஏதாவது சரி மாதாஜி. டிஃபிகல்ட்டிஸ்னா உங்களுக்கு ஃபெசிலிட்டேட் பண்றதுக்கு தான் டீச்சர்ஸ். இதுல 2 பேர் இருக்கீங்க. ராதா மாதாஜி முடிச்சிட்டாங்க இல்லையா பக்தி சாஸ்திரி? முடிச்சிட்டேன் மாதாஜி. நீங்களும் சர்வா பிரபுவும் முடிச்சிருக்கீங்க. இருந்தாலுமே நீங்க வந்து திருப்பி அதை படிக்கிறீங்க, அது பெரிய விஷயம். ஸோ அதை நீங்க பாத்துக்கங்க. உங்களால சப்போஸ் நான் அதை அட்டன் பண்ண முடியல அப்படின்னா, இன்னைக்கு மீட்டிங்ல கூட மாதாஜிட்ட சொன்னேன், கொஞ்சம் பேருக்கு 9 PM தான் மாதாஜி கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னு. அதுக்கு ஒரு பேட்ச் அவங்க மேபி இன் ஃபியூச்சர் போடுவாங்க. அது வரைக்கும் நீங்க வந்து இதுல வந்து டிராவல் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் 3 சாப்டரை மீண்டும் வந்து மாதாஜி எடுப்பாங்க. அதனால ரொம்ப ரொம்ப உயர்ந்த பக்தர் உஷா மாதாஜி. நான் அவங்களோட கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்படிதான் இருக்கணும் அவங்களோட இது. ஒரு டீச்சர் எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க அப்படின்றத வந்து நீங்க வந்து அவங்கள இதுல பார்க்கலாம். அந்த அந்த 1 hour தயவு செஞ்சு ஃபோக்கஸ்டா இருங்க. இவ்வளவு நாள் நீங்க இருந்தது வேற. நீங்க எல்லாம் ஒத்துமையா ரொம்ப அழகா இருந்தீங்க. இது உடையக்கூடாது. இதே ஒத்துமை வந்து கண்டினியூ ஆகணும் உங்களோட இதுல. நீங்க எல்லாருமே டீச்சரா வரணும். நிறைய சேவைகள் எடுத்து தமிழ் டிபார்ட்மெண்ட் மேல வரணும். இதுதான் ஃபர்ஸ்ட் சாலிடா 15 பேர் அப்படியே மேல போறது. அதனால இது திருப்பி தயவு செஞ்சு உடைஞ்சிடாதீங்க. நமக்கு நிறைய நிறைய கஷ்டங்கள் வரும். நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் இல்லையா? பகவானே வந்து என்ன அது மாயாவாக வரார், மாயா சக்தியாக. அதனால நமக்கு வந்து எப்ப பக்தியில முன்னேறமோ அப்ப நிறைய சேலஞ்சஸ் வரும். அதனால அதை விட்டுறவே கூடாது. பக்தர்கள் சங்கம் ரொம்ப முக்கியம். ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்து இந்த இதோட போங்க. சேவை உங்களால முடிஞ்சதுன்னா தயவு செஞ்சு எடுத்துக்கணும். அது வந்து பகவானுடைய கிருப்பை. அது வந்து நம்ம எப்பவும் நினைச்சுக்கணும். செகண்ட் குரூப் சர்வ பிரபுவோட குரூப்ல என்ன ப்ராக்ரஸ்? பிரபு இருக்காரா? மாதாஜி ஒரே ஒரு நிமிஷம் ஒண்ணு சொல்லிடுறேன். மாதாஜி நான் வந்து இந்த 7 to 8 கிளாஸ் டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே அட்டன் பண்ண முடியாது மாதாஜி என்னால. ஏன்னா நான் கிளாஸ் எடுக்கிறேன் இல்லையா. உங்களுக்கு வந்து யாரு பேக்கப் மாதாஜி? எனக்கு ஏதோ பத்மா மாதாஜி யாரோ சொன்னாங்க. அவங்களுக்கு பதிலா என்ன போட்டீங்களே மாதாஜி நீங்க. பத்மா மாதாஜி இப்ப நான் இல்லையா? தான் இன்னைக்கு கிளாஸ் எடுத்தேன். நேத்திக்கு ஆ. எனக்கு இன்னைக்கு நான் தான் கிளாஸ் எடுத்தேன் மாதாஜி. ஆமா 13வது பத்மா சாப்டர்ல மாதாஜி. ஆக்சுவலா அவங்க திடீர்னு ஃபேமிலி கமிட்மெண்ட் வந்துருச்சு மாதாஜி. அவங்க சொன்னீங்க மாதாஜி நீங்க. அதனால வந்து இந்த இந்த வாரத்துல டியூஸ்டேவும் ஃப்ரைடேவும் என்னால அட்டன் பண்ண முடியாது மாதாஜி. மத்த நாளெல்லாம் டியூஸ்டேவும் அட்டன் பண்றேன். ஃப்ரைடேவுமா? நீங்க உஷா மாதாஜி கிட்ட பேசி பாத்தீங்களா? அவங்க தான் அந்த பேட்சோட டீம் இவங்க. தெரியல மாதாஜி. ஃபர்ஸ்ட் எனக்கு என்னோட பேர் ஆட் பண்ணல. எனக்கு மெசேஜும் வரல. ஓ. அப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு. ஆ. என்ன அதுக்கப்புறமா நான் வந்து எனக்கு யாரோ சொன்னாங்க ரவி இல்ல கயல்விழி மாதாஜி சொன்னாங்க. அதுக்கப்புறமா நான் போய் அவங்க கிட்ட கேட்டு வேற யார்கிட்டயும் கேட்டேன். கேட்டுட்டு ஓகே. சிவகாமி மாதாஜி கிட்ட கேட்டேன். அவங்க மூலமா நான் வந்து ஜாயின் பண்ணினேன் மாதாஜி. இப்போ அடுத்த லிங்க் எல்லாம் கிடைச்சிருக்கு எனக்கு. என் பேரையும் ஆட் பண்ணிட்டாங்க. நான் அடுத்த ஓகே இந்த ஓகே கிளாஸ் மாதாஜி. வந்து எவ்ரிடே 7 to 8 மாதாஜி. எவ்ரிடே 7 to 8 மாதாஜி. இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டீங்களா? இன்னும் 5 நாள் தான் கிளாஸ். ஓ. அது போல பக்தி எவ்ரிடே விருட்சா திருப்பி இன்ட்ரோடியூஸ் பண்ண போறாங்க. அதோட இது எப்படின்னு தெரியல. அப்படின்னா இந்த 5 நாள் என்னால அட்டன் பண்ண முடியாதே மாதாஜி. இந்த 2 5 நாள் days தான் கிளாஸ் மாதாஜி. டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே தான் நம்ம கிளாஸ் மாதாஜி. ஓகே. டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே தான் என்னால அட்டன் பண்ண முடியாதுன்னு நினைச்சேன். ஆமா மாதாஜி டியூஸ்டே டெய்லி அண்ட் கிளாஸ் ஃப்ரைடே உடனே அட்டெண்ட் பண்ண முடியாது. பயந்துட்டேன். சிவகாமி மாதாஜி என்ன சொல்றீங்க நீங்க? 7 to 8 L1 கிளாஸ் தானே? ஆமா மாதாஜி. நமக்கு L5 வந்து எங்களுக்கு டியூஸ்டே ஃப்ரைடே தான் இப்ப கொடுத்துருக்காங்க மாதாஜி. 7 to 8. அப்போ 2 days மாதாஜிக்கு மிஸ் பண்ணுவாங்கன்ற கிளாஸ். மாதாஜி இதான் ரெக்கார்டிங்லாம் இருக்குமா? இன்கேஸ் அதான் மிஸ். எதுக்கு? இப்ப இது வரைக்கும் ரெக்கார்டிங் போடுறது இல்லையா மாதாஜி? இனிமே போடுறேன்னு சொல்லிருக்காங்க. இது வரைக்கும் ஆனா அவங்க ரெக்கார்டிங் போடுறது இல்லையா? நீங்க வருவீங்க வரமாட்டீங்க. கண்டிப்பா கிளாஸ்ல இன்டராக்ஷன் இருக்கணும். அதுக்காக ஓ நான் நீங்க ரெக்கார்டிங் என்ன ஓகே ஓகே நான் என்ன நினைச்சிட்டேன்னா இந்த பக்தி சாஸ்திரி பத்தி சொல்லிட்டு இருக்கீங்களா? ஆமா. ஓகே நான் அது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். ஓகே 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 இப்ப புரிஞ்சுச்சு. மாதாஜி நீங்க சொல்றது வந்து உங்களுக்கு வேற L5 கமிட்மெண்ட் அந்த கிளாஸுக்காகவா? ரெக்கார்டிங்ஸ் இல்ல.
இப்ப இல்ல இல்ல ஒரு நிமிஷம் L1 மாதாஜி. கிளாஸ் எடுக்கிறதுனால மாதாஜிக்கு 2 days கிளாஸ் எடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க, அட்டென்ட் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். சிவகாமி மாதாஜி ஒரு நிமிஷம். ஆமா ராதா மாதாஜி. மாதாஜி நீங்க சொல்றது வந்து இந்த இல்ல L5 அட்டன் பண்ண முடியாதுன்றத சொல்றீங்களா? ஆமா மாதாஜி. ஆனா L1 எடுப்பீங்க தானே? L1 நான் எடுத்துட்டு தான் இருக்கேன். அதனால எனக்கு ஓகே இதை ஓகே. அட்டன் பண்ண நான் முடியாதுன்னு சொல்றேன். நினைச்சிட்டேன் நீங்க வந்து L1 இது பண்ணோன்னே நான் உடனே மைண்ட் எனக்கு அங்க போகுது. அப்ப உங்களுக்கு பதிலா யார் அங்க கிளாஸ் எடுக்க வைக்கிறதுன்னு. நீங்க L1 ஃபோக்கஸ் பண்ணி முடிச்சிருங்க. தயவு செஞ்சு சரி மாதாஜி. மாதாஜிக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. நீங்க எல்லாம் L5 குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்க இல்லையா? எல்லாரையும் ஆட் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். ஆட் மாதாஜி. பண்ணிட்டாங்க பண்ணி மாதாஜி. ஓகே சோ ஆட் நீங்க பண்ணிட்டாங்க மாதாஜி. நீங்க எல்லாம் அந்த குரூப்ல வந்துட்டீங்க. அவங்களுக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுருங்க. மாதாஜி நான் கிளாஸ் ஓகே எடுக்கிறதுனால மாதாஜி. எனக்கு இந்த 2 நாள் எக்ஸ்கியூஸ் கொடுத்துருங்க. அவ்வளவுதான், உங்களோட சார்ட் அவுட் ஓகே ஆயிடுச்சு. மாதாஜி. சத்யா ஓகே பிரபு ஏதோ மாதாஜி. கேள்வி கேட்டாங்க இல்லையா? இது வந்து ரெக்கார்டிங் இருந்தாலும் அவங்க ஷேர் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க மாதாஜி. ஏன்னா எல்லாரும் அப்புறம் ரெக்கார்டிங்ஸே இதா போடுறது இல்ல போயிடும். மாதாஜி, அவங்க லைவே இல்ல, ஆமா டைரக்ட் கிளாஸ் தான். ஆமா அது நல்லதும் கூட. ஆக்சுவலா பக்தி சாஸ்திரி வந்து மேக்சிமம் உங்களுக்கு வந்து கம்மியா தான் இருக்கும் அந்த ரெக்கார்டிங் வெளியில இது பண்றது. ஏன்னா இல்லைன்னா எல்லாரும் ரொம்ப லைட்டா எடுத்துட்டு அதுல பாத்துக்கலாம்னு சொல்லி போயிடுவாங்க. அதுல பார்க்கவே முடியாது நமக்கு. நீங்க பாருங்க, ஒரு கிளாஸ் அட்டென்ட் பண்ண முடியல, அதுல ரெக்கார்டிங் லிசன் பண்ணலாம்னு பார்த்தா சத்தியமா நம்மளால அதுல உட்காந்து தனியா பண்ணவே முடியாது. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் 1008 வேலைகள் இருக்கு. இந்த டைமுக்குள்ள இதை நம்ம முடிக்கணும்னா அந்த டைமுக்குள்ள அதை முடிக்கிறது ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? அதனால இந்த மாதிரி ஒர்க்கிங் இதுல இருக்கவங்களுக்காக தான் நான் இன்னைக்கு மாதாஜிட்ட சொல்லியிருக்கேன். பார்க்கலாம், ஏதாவது நமக்கு ஃபியூச்சர்ல வந்துச்சு அப்படின்னாக்கா ஓகே. இல்லாத பட்சத்துல நீங்க அவங்க கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணுங்க. நீங்க பேசுங்க, மாதாஜி கிட்ட சொல்லுங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் அவங்க குரூப் வரும்போதே நான் சொல்லிட்டேன், மாதாஜி நிறைய பேர் அதுல வந்து வேலைக்கு போறவங்க இருக்காங்க, அந்த டைம் தான் கம்ஃபர்டபுள், அவங்களுக்கு ஏதாவது உங்களால பண்ண முடியுமான்னு பாத்துருங்க. சனி ஞாயிறு ஏதாவது பண்ண முடியுமா பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். அது எவ்வளவு தூரம் சாத்தியம் தெரியல, நீங்க பேசி பாருங்க அவங்க கிட்ட. ஓகேவா சத்யா பிரபு? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஹரே கிருஷ்ணா. ஓகே, வேற சர்வ பிரபு பத்தி நான் கேட்டேன். செகண்ட் குரூப்போட இது என்னது? ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரணாம்ஸ் மாதாஜி. மாதாஜி எங்களோட குரூப்லயும் நாங்க ரிவ்யூ பண்ணோம் நேத்து. எல்லாம் அவங்கவுங்க பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வராங்க. நீங்க ஆல்மோஸ்ட் இப்ப பாயிண்ட்ஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டீங்க. என்ன சொல்லலாம், எது கவர் பண்ணணும்ட்டு நீங்க கொடுத்த சார்ட் பிரகாரம் நாங்க அடாப்ட் பண்ணணும். அது ஒண்ணு பண்ணாம இருக்கு. அதெல்லாம் மண்டே டியூஸ்டேல இருந்து பண்ணிக்கிறோம் மாதாஜி. ஓகே, டாபிக் செலக்ட் பண்ணல இன்னும் இப்போ இல்லைங்களா? ஸ்லைடு வந்து இப்போ நாங்க அட்லீஸ்ட் லேட்டஸ்ட் அசியும் ஒரு 30 ஸ்லைட்ஸ் நாங்க பண்றோம் அப்படின்னா அப்ராக்சிமேட்டா ஒரு 30 மினிட்ஸ்ல கவர் பண்றதுக்கு ஒரு 30 ஸ்லைடு 10 எடுக்கிறோம் ஸ்லைடு அப்படின்னா தான் வேணும், 30 ஸ்லைடுலாம் வேண்டாம். ஒரு நிமிஷம், உங்களோட 40 நிமிஷம் கிளாஸுக்கு 10 ஸ்லைடு தான் வேணும், அதுக்கு மேல இருக்கக்கூடாது. நல்ல வேலை நீங்க வந்து ஞாபகப்படுத்தினீங்க. ஓகே, வேண்டாம். நீங்க பக்தி பிரபு நீங்க பண்ணிருக்கீங்களே, ஐஏஎஸ்சில தானே பண்ணீங்க, எத்தனை ஸ்லைட் பண்ணீங்க பிரபு? ராதா மாதாஜி கம்மியா தான் உங்களுக்கு பண்ணோம். அந்த ஸ்டாண்டர்ட் தெரியும் இல்லையா? நம்ம ஐஏஎஸ்சியோட ஸ்டாண்டர்ட் தெரியும் மாதாஜி இல்லையா? என்ன சொல்றீங்க? எத்தனை என்ன ஸ்லைட் கேட்டீங்க பண்ணிருக்கோம் நம்ம மாதாஜி? பிரசன்டேஷனுக்கு? இப்போல எத்தனை ஸ்லைட் பண்ணிருக்கோம் பிரசன்டேஷன்? பிரசன்டேஷனுக்கு மேக்ஸிமம் ஒரு 10 to 15 ஸ்லைட்ஸ் மாதாஜி. 10 ஸ்லைடு போறோம், அதுக்கு மேல வச்சுக்காதீங்க சரிங்களா? இல்லைன்னா நம்ம அப்புறம் ஓகே மாதாஜி. ஸ்லைட் பவுண்டட் ஆயிடும், தேவையில்லை. எது உங்களுக்கு முக்கியமா தேவையோ அதை மட்டும் நீங்க போட்டுக்கோங்க. ஓஹோ, சப்போஸ் இப்படி மறக்கிற மாதிரி கேக்குறீங்களா இருக்கு. மாதாஜி? நாங்க முன்னாடி பிளான் பண்ணா ஒவ்வொருத்தருக்கும் 5 ஸ்லைட்ஸ்னு இப்ப குறைச்சுக்கிறோம் மாதாஜி. நாங்க வேண்டாம் அப்புறம் நம்ம நல்லா அதுலயே போற குறைச்சுக்கிறோம் மாதிரி மாதாஜி. இருக்கும். நல்ல வேலையா ஓகே. சத்யா பிரபு வந்து சொன்னாங்க, சாரி சர்வ பிரபு வந்து சொன்னாங்க, வேண்டாம் 30 ஸ்லைடு வேண்டாம் பிரபு. உங்களோட டாபிக் வந்து நல்லா நேரோ டவுன் பண்ணுங்க. இது லேப்டாப்போட இதே இல்லாம அவங்க வந்து ஸ்பான்டேனியஸா வந்து சொல்லணும், அந்த அளவுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. 10 நிமிஷம் கண்டிப்பா ஒவ்வொருத்தராலையும் பேச முடியும். ஒரு கதையை கொண்டு வர முடியும், இல்ல இவருடைய பிரபுபாதருடைய மூட் என்னன்றதை சொல்ல முடியும். அதுக்காக ஒவ்வொருத்தரும் பிரபுபாதரோட மூட் அண்ட் மிஷனை சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை. யாராச்சும் ஒருத்தருக்கு நீங்க அசைன் பண்ணா போதும். அதுதான் நான் சொல்றேனே, அந்த அசஸ்மெண்ட் இதை பாத்துக்கங்க. பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். நீங்க 2 பேரும் ஆல்ரெடி அதுல பண்ணிருக்கீங்க அப்படின்றதுனால உங்களுக்கு அந்த ஐடியா கண்டிப்பா இருக்கும். சோ பாத்துக்கங்க. மத்தாஜி இப்ப ஸ்லைடு வந்து ஓகே 10 மாதாஜி. பண்ணிருக்கோம் அப்படின்னா இப்ப வந்து அதை டிவைட் பண்ணி ஒவ்வொருத்தரும் அந்த ஸ்லைடை பார்த்துட்டு சொல்லணுமா, இல்ல ஒருத்தரே கவர் பண்ணலாமா? பிரசன்டேஷன் ஒருத்தர் கொடுக்கலாமா? உங்க டிவைட் உங்க பண்ணுவோம் இல்லையா டீம்ல இருக்க மத்தாஜி? அத்தனை பேருக்கும் வந்து சேவை கிடைக்கணும். அவங்க பிரசன்ட் பண்ற டாபிக் ரிலேட்டடா இருந்தால் ஒழிய நான் எனக்காக கண்டிப்பா போட்டுதான் ஆகணும்ன்ற அவசியம் இல்ல. நான் ஒரு கதை சொல்றேன்னா அந்த கதை சொல்றதுக்கு எனக்கு பிபிடி தேவைப்படாது. அது நிறைய இது எடுத்து அதுல வந்து மத்த கொஞ்சம் கான்செப்ட் கொஞ்சம் தான் சொல்றேன்னா அதுக்கு பிபிடி தேவைப்படாது. சில சமயம் நான் ஸ்லோகம் சொல்றேன்னா எனக்கு பிபிடி தேவைப்படும். சோ அதை பாத்துக்கங்க, உங்களோட ஸ்ட்ரென்த் எப்படி அவங்களோட இது எப்படின்னு பார்த்து அதுக்கு ஏத்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகே, ஸ்டோரி கொடுக்கலாம், அனாலஜி கொடுக்கலாம் இல்லையா மத்தாஜி? நீங்க அது பாத்துக்கலாம். அதுதான், இட் இஸ் ஆல் அப் டு யூ பிரபு. ஆட் பண்ணிக்கலாம். சரி, உங்களுக்கு ஆல்ரெடி அந்த இது இருக்கு, அதனால நீங்க பாத்துக்கங்க. நீங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் மத்தவங்க கிட்ட மத்த பாயிண்ட் எல்லாம் நீங்க ஆல்மோஸ்ட் கவர் பண்ணிட்டீங்க மத்தாஜி. தேங்க்யூ.
கொஞ்சம் வந்து சங்கரன் பிரபுவோட டீமுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கங்க 2 பேருமே, ராதா மாதாஜி, சர்வா பிரபு. பிகாஸ் நீங்க ஆல்ரெடி யூ ஹேட் எக்ஸ்பீரியன்ஸ். அதனால இவங்களுக்கும் வந்து ஒரு தடவை ப்ளீஸ் ஹெல்ப் வித் ஈச் அதர். ஏன்னா பிரபுஜியும் ஓகே பிரபு. கம்ப்ளீட்டா ஃபுல்லா அதுல இருக்காங்க, டெம்பிள் சேவல் இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சங்கரன் பிரபு இதுல வைத்தியநாதன் பிரபு எந்த குரூப்ல இருக்காங்க? எங்க குரூப் மாதாஜி? உங்க குரூப். ரவிக்குமார் பிரபு அந்த செல்லக்குமார் போட்டிருக்காங்க. யாருமே வரதில்ல மாதாஜி டிஸ்கஸ் பண்றதுக்கு. ஒண்ணுமே ராதா இல்ல. ராதா மாதாஜி மாதாஜி. இந்த குரூப் தான் ராதா. பரிதாபத்துக்குரிய குரூப்பா இருக்குங்க மாதாஜி. ஆமா, தெரியாதவங்க எல்லாம் போட்டு வச்சுட்டாங்க மொத்தமா ஒரு நாங்க எங்க குரூப்பா. யாருக்குமே எதுவுமே இதுக்கு முன்ன பண்ணி பழக்கம் இல்ல. நாங்க தான் ரொம்ப லோன்லியா உட்காந்துருக்கோம். அதாவது நாங்க ஒவ்வொருத்தரா டிவைட் பண்ணிக்கலாம்னு பாக்குறோம். ஒருத்தர் ஸ்டோரி சொல்லிடுறோம், ஒருத்தர் வந்து பிரணீதி சொல்லிடுறோம், ஒருத்தர் இது பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் ஒருத்தர் ஸ்லோகம் சொல்றோம். இந்த மாதிரி யாரானு ஒண்ணு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அப்புறம் யாரா அதை நரேட் பண்றதுக்கு அதை அந்த ஸ்லோகத்தெல்லாம் நரேட் பண்ற மாதிரி ஒரு ஸ்லைடு போட்டு ஒருத்தர், அது மாதிரி 5 பேரை ராஜேஸ்வரி மாதாஜி இதான் இவ்வளவு 1 ஹவரா நம்ம இதை தான் பேசிட்டு இருக்கோம். திருப்பி நீங்க பழைய இதுக்கே போகாதீங்க. இதெல்லாம் தான் நம்ம கரெக்ட் பண்ணணும் ஆக்சுவலா. அது போல இது வந்து பகவானுடைய சேவைன்னு நம்ம நினைக்கும் போது இங்க வந்து இது இல்ல அது இல்ல, நமக்கு அங்க குறைகளே தெரியாது. நம்ம இப்ப சர்வபிரபு இவங்க 2 பேர் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்காங்க. அதுக்காக அவங்க 2 பேரும் பாதி பாதியா பிரிச்சு கொடுத்துட முடியுமா? இல்ல மாதாஜி, நாங்க சங்கரன் பிரபு எப்படியும் இருக்காங்க. நாங்க மேனேஜ் பண்ணிக்கிறோம் மாதாஜி. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்க பண்றோம் மாதாஜி. ஒண்ணும் இல்ல, பிரச்சனை அதுதான் இல்ல. உங்களுக்கு டாபிக்கே நான் கொடுத்துட்டேன் மாதாஜி. இப்போ ஆமா நீங்க பேசுறது வந்து நீங்க கரெக்டா அந்த ஸ்லோகம் எடுக்கிறீங்க. நான் சங்கரன் பிரபு கிட்டயும் பேசுறேன். ஓகே நீங்க மாதாஜி. அவர் வந்து நம்மளோட சேவையில நம்ம இங்க இருக்க எல்லா என்னை விட அவர் ரொம்ப மூத்த பக்தர். பிபிடி எல்லாம் நிறைய அவங்க எப்போ இஸ்கான் தமிழ் டிபார்ட்மெண்ட் ஸ்டார்ட் ஆச்சோ அப்பத்துல இருந்து இருக்காரு. அவர் ரொம்ப ஷார்ப்பு. நீங்க ஜஸ்ட் இதை சொல்லிட்டீங்கன்னா போதும், அதுக்கு அவர் மைண்ட்ல அது எல்லாம் போயிடும். அது போல ரொம்ப டீம் ஸ்பிரிட் இருக்கு அவரு. எல்லாரையும் ஒருங்கிணைச்சு போவார். நான் எல்லாத்தையும் பார்த்து தான் ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொருத்தரா நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இவங்க வந்து அட்டன் பண்ணியிருக்காங்கன்றதுக்காக உங்களை வந்து அபண்டன்ட் பண்ணேன்னு தயவு செஞ்சு நினைச்சுக்காதீங்க. இல்ல மாதாஜி, எல்லாத்துலயும் ஒரு அப்படிலாம் பிரபுஜி இல்ல. இருக்கணும்ன்றதுனால ஒரு பிரபுஜி. எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால எங்களுக்கு தெரியல எங்களுக்கு. புரியல எப்படி இது இல்ல அது பண்றதுன்னு புரியுது. புரியல. இவங்க 2 பேரும் நம்ம நம்ம டீம்ல இவங்க 2 பேர் இருக்காங்க. அதுக்காக நம்ம அப்படி அவங்கள சுத்தி நம்ம இருக்கணும் அப்படின்றது இல்ல. நீங்க அந்த மாதிரி எதுவும் எடுத்துக்க வேண்டாம். உங்களோட இதுல வந்து யாரு நம்மளுடைய சாந்தி மாதாஜி ஹரே வந்து ஐ ஹேட் அ வெரி குட் ரிவ்யூ. ரொம்ப சின்சியரா வந்து அவங்களோட இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு அதை நான் ஒவ்வொரு டீமையும் பார்த்து தான் நான் போட்டிருக்கேன். சாந்தி மாதாஜி ரொம்ப எதுக்கு வந்து சத்யா பிரபுவை ராதா மாதாஜி கூட போட்டோம் அப்படின்னாக்கா, ராதா மாதாஜி இந்த கிளாஸ் விஷயம் அடுத்த 6 நாள் அவங்க அதுல பிஸி ஆயிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேணுன்றதுனால தான் அங்க வந்து பிரபு போட்டோம். நீங்க பாத்தீங்கன்னா எல்லா குரூப்லயும் 2 பிரபு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வேலை மற்றது கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கவங்கள பேலன்ஸ் பண்ற மாதிரி இருப்பாங்க. உங்க டீம்ல நீங்க ஒரு ஆளே போதும், ரொம்ப அழகா கோஆர்டினேட் பண்ணுவீங்க. நமக்கு தேவையெல்லாம் என்ன அப்படின்னா, எங்களோட பிரசன்டேஷன் இருக்கும்போது டீம் ஸ்பிரிட்ல நான் யாரையும் வந்து இது பண்ணல. நம்ம எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணோம். ஓகே, நம்ம ஒரு சிலரால அவங்களோட பாயிண்ட் மட்டும் தான் கொடுக்க முடியும், வயசானவங்க. சரி, அவங்க கொடுக்கலன்னு அவங்க கிட்ட இது பண்ணல. ஓகே, இதுதான் கான்செப்ட்னு இதை ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்களோட டீம்ல நாங்க டிஸ்கஸ் பண்ணோம். இதை எப்படி கொடுக்கலாமா எப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களால பிபிடி பண்ண முடியலனாலும் அவங்களோட ஐடியாவோ அந்த இதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம நான் என்கிட்ட ஒரு நல்ல இது இருக்குன்னா அதுக்காக நான் எல்லார்கிட்டையும் அது இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அதை நம்ம முன்னெடுத்து பண்ணலாம். எனக்கு பிபிடி பண்ண தெரியும்னா நான் பண்ணிட்டு உங்களோட வியூ சொல்லுங்கன்னு சொல்லி அதை இது பண்ணி நான் லீட் பண்ணலாம். அதுக்காக எல்லாருமே வந்து இது பண்ணணும் ஈக்குவலான்றது தேவை கிடையாது. ஸோ நீங்க உங்களோட ஐடியாவை கொடுங்க. அதே சமயத்துல டீமா ஒன்னா இருக்கணும். நான் இதை தான் பண்ணுவேன் அதை தான் பண்ணுவேன் பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரொம்ப முக்கியம். அதனால அதை பார்த்து நீங்க அந்த டீம் ஸ்பிரிட் கடைசி வரைக்கும் வேணும். செல்லகுமார் பிரபு, ஆர் யூ ஓகே? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி அவங்க குரூப்ல எந்த ப்ராப்ளம் இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவங்க எல்லாருமே இண்டிவிஜுவலா அவங்கவுங்க ஸ்லோகம் அலோகேட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த ஸ்லோகம் பிரகாரம் அவங்க பாயிண்ட்ஸ் எல்லாம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஜிஎஸ்என் பிரபு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க ஸ்லோகம் மட்டும் இல்ல, என்டையர் நம்ம குரூப்புக்கு என்ன அலோகேட் பண்ணிருக்காங்களோ அந்த டைட்டிலு கீழே என்னென்ன ஸ்லோகம் டோட்டலா அலோகேட் பண்ணிருக்காங்களோ அத்தனை ஸ்லோகத்துல எல்லாரும் ப்ரிப்பேர் ஆயிக்கங்க. எல்லாரும் பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு வாங்க. ஃபைனல் ரிவ்யூ நான் பண்றேன், பிபிடி நான் பண்றேங்கிறத அஷூரன்ஸ் கொடுத்திருக்காரு. அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அவங்க கவலைப்பட தேவையில்லை. அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இப்ப எல்லாருமே ப்ரிப்பேர் பண்றாங்க. இன்க்ளூடிங் செல்லகுமார் பிரபு ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருக்காரு. அவரோட ஸ்லோகம் எல்லாம் கூட டிஸ்கஸ் பண்ணாரு. அவரும் பண்ணிட்டு தான் இருக்காரு. உங்க குரூப் மாதிரி டிஸ்கஷன்ல பண்றதே இல்ல யாருமே எதுவுமே. அவங்கவங்க என்ன பண்றாங்க ஆக்சுவலா அவங்க கதறது அதுக்குதான். இப்ப நீங்க சொல்றீங்க இதெல்லாம் பண்ணியாச்சு அவங்க பண்ணிட்டாங்கன்னு. பட் மீட்டிங்னு கூப்பிட்டாங்கன்னா யாரும் வர்றது கிடையாது. நான் இதுல இருக்கேன் அதுல இருக்கேன். தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. அந்த செல்லகுமார் பிரபு போனே எடுக்க மாட்டேங்கிறாரு. மாதாஜி ஒரு நிமிஷம். செல்லகுமார் பிரபு மட்டும் இல்ல, எல்லாம் இப்ப நீங்க எனக்கு கூப்பிட்டா கூட என்னால பண்ண முடியாது, நான் வேலையில இருக்கும்போது. பட் எனக்கு அதை அசைன் பண்ணிருக்கீங்களா, நம்ம வருவோம். அதுக்குதான் நம்ம பேசுறோம். செல்லகுமார் பிரபு ஓகேவா நீங்க?
மாதாஜி ஹெல்த் ஓகே தான் ஓகேவா? மாதாஜி. எனக்கு இங்க சேலம் இஸ்கான்ல திடீர்னு கஜேந்திர மோட்சத்தை பத்தி 3 நாள் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாரும் வரணும்னு சொல்லி வேற கட்டாயப்படுத்திட்டாங்க. அதனால நாங்க கோயிலுக்கு போக வேண்டியதா போச்சு. அந்த சமயத்துல என்னால இங்க அட்டன் பண்ண முடியல. ஆக்சுவலா நேத்து ஒன்றும் பிரச்சனை இல்ல பிரபு. பிரபு செல்லகுமார் பிரபு மாதாஜி ஒன்றும் ரொம்ப பிரச்சனை ஃபீல் இல்ல. பண்றாங்க நேத்து உங்களால லாஸ்ட் முடியாதுன்றத அவங்க கிட்ட கன்வே பண்ணிடுங்க. நான் இந்த இதுல இருக்கேன், நான் என்னோட பாட்டுக்கு இதை ரெடி பண்ணியிருக்கேன், அதை நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஓகே. இப்ப நம்ம ஒருத்தவங்களுக்கு சொல்றோம், அதை அவங்க பண்ணிட்டு நமக்கு கன்வே பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்ல. நம்மளோட சேம் வேவ் லென்த்ல மாதாஜி இருக்காங்க. அவரு என்கிட்ட நேத்து சொல்லிட்டாரு மாதாஜி, நான் அங்க போறேன், இஸ்கான் போறேன் மாதாஜி, எனக்கு டைம் இருக்கும்போது நான் ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்புறேன்னு என்கிட்ட சொன்னாரு நேத்து. நாளைக்கு எல்லாம் அதாவது முடிச்சிடறேன் மாதாஜி. இப்ப உங்க எல்லாருக்கும் தெளிவா புரிஞ்சிருச்சா? 40 ஸ்லோகம் 30 ஸ்லோகம்ன்றது தேவையில்லை. இப்ப நீங்க அந்த மாதாஜி ஒரு நான் இதே 2-3 எடுத்துட்டு ஸ்லோகம் கூட எடுத்து அதுல இருந்து கொடுத்தா போதும்ல மாதாஜி. எனக்கு எல்லா 10 ஸ்லோகம் ரெஃபரன்ஸும் நீங்க ஒதுக்கிட்டாங்க. எடுத்துக்கலாம். ஆமா, இப்ப வந்து மாதாஜி வீடியோல வந்து சொல்லணுமா மாதாஜி? வீடியோ ஆன் பண்ணி சொல்லணுமா மாதாஜி? எல்லாருமே வந்து வைஷ்ணவ ட்ரெஸ்ல வரணும். யாரு பிரசன்டேஷன் பண்றீங்களோ அவங்க saree கண்டிப்பா இருக்கணும் மாதாஜிஸ்க்கு. பிரபுஜிஸ் வந்து நீங்க இது போட்டுக்கங்க, மேல ஷர்ட்டோ அந்த இது பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இது ஆமா வீடியோ ஆன் பண்ணியிருக்கணும். நீங்க ஆனா செல்லகுமார் பிரபு உங்களுடைய அட்லீஸ்ட் ஒரு half அன் hour உங்களுக்கு ஒரு டைம் இருக்கும் இல்லையா? அந்த டைம் சொல்லிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணுங்க பிரபு. ஐ திங்க் சங்கரன் பிரபு நாளையில இருந்து ஃப்ரீ ஆயிடுவாருன்னு நினைக்கிறேன். அவரோட தலைமையில நீங்க அமர்ந்து எல்லாம் என்னன்னு பாருங்க. சாந்தி மாதாஜி நீங்க தான் லீடு இருக்கணும். ரிகர்சல் பண்ணி பாத்துக்கலாம். முதல்ல டாபிக் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சாந்தி மாதாஜி நீங்க தான் அந்த குரூப்புக்கு லீட் எடுக்கணும் இப்போதைக்கு. சின்ஸ் பிரபு வந்து இது இருக்கிறதுனால யாரு நம்மளுடைய சங்கரன் பிரபு. நீங்க இப்ப உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிச்சு இல்லையா? நீங்க பர்சனலா எனக்கு கால் பண்ணுங்க உங்களுக்கு எதனா இது இருந்ததுன்னா. அப்புறம் நீங்க டிவைட் பண்ணி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இவங்க அவங்கவுங்க அதை ரெடி பண்ணிக்கிட்டோம். செல்லகுமார் பிரபு வந்து எல்லாருமே வந்து நம்ம முதல்ல இன்னொருத்தவங்க பிளேம் பண்றது இருக்கவே கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம ஹேண்டில் பண்ணோம். நம்ம எல்லாரும் என்ன அப்படியே ஃப்ரீயாவா இருக்கோம்? எல்லாம் கிரகஸ்தர்கள். ஒரு நம்ம மாதிரியான ஒரு டைம் பிக்ஸ் பண்ணிட்டு மாதாஜி, அந்த டைம்ல எல்லாரும் ஒண்ணா சேர்ந்துட்டோம்னா போதும், வேற ஒண்ணும் உங்களுக்கு ஒரு வேண்டாம். குரூப் இருக்கு இல்லையா? அந்த குரூப்ல கேளுங்க. பிரபுஜிஸ் மாதாஜிஸ் இந்த டைம்ல நம்ம குரூப்பே இல்ல வரலாமா? மாதாஜி, எங்களுக்கு குரூப் இல்ல. பண்ணுங்க, கிரியேட் பண்ணுங்க. நீங்க இருக்கிறது 5 பேர் சரி தானே. நான் அப்படிதான் மாதாஜி ஒரு குரூப் கிரியேட் பண்ணி 2 நாள் நாங்கெல்லாம் பேசிக்கிட்டோம். நானு ராஜேஸ்வரி மாதாஜி, வெங்கலட்சுமி மாதாஜி பேசிட்டோம். செல்லகுமார் பிரபுனால வர முடியல. அப்புறம் இப்போ ராஜேஸ்வரி பிரபு மாதாஜி உங்களுக்கு முடிஞ்சிச்சுல பிரபு? கஜேந்திர மோக்ஷம் முடிஞ்சிச்சு இல்லையா? முடிஞ்சிருச்சு மாதாஜி. ஓகே, பேக் டு சேவா. ஓகே, அது நீங்க அப்படியே சொல்லிடுங்க, அந்த ஸ்டோரி அப்படியே சொல்லிடுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி நீங்க கோஆபரேட் பண்ணும் மாதாஜி. என்ன சொல்றாங்கங்கிறத கேட்டுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது மாதாஜி. அங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அது மாதிரிதான் நம்ம பண்ணணும். அதுதான் நீங்க அந்த இதுல வந்து இது பண்ணிக்கங்க. உங்களோட குரூப்புக்குள்ளார நீங்க பேசிக்கங்க. ஓகே, அபராதம் எதுவும் பண்ணாம பாத்துக்கங்க. அஃபெண்ட் இருக்கக்கூடாதுங்க. அது போல ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் ப்ளீஸ் அதை இது பண்ணிக்காதீங்க. உங்களால முடியாதுன்றத அழகா நீங்க கன்வே பண்ணுங்க. அடுத்தவங்களை நீங்க புரிஞ்சுக்கணும் நிலைய. சரிங்களா? அந்த 5 பேரும் வந்து அழகா பண்ணுங்க. இதுதான் இந்த ஒரு வாரமா எனக்கு மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு. என்னடா இது, நம்ம வந்து ஒரு சேவன் வரும்போது அப்படியே பிரிஞ்சு போயிடுறோமே. அப்படி இல்ல, நீங்க ஒத்துமையா இருந்து அந்த இதை பண்ணி தரணும். மாதாஜி எங்கனால கண்டிப்பா என்ன முடியுதோ நாங்க செய்யறோம் மாதாஜி, அவ்வளவுதான். எங்கனால எவ்வளவு முடியுதோ அவ்வளவு செய்யறோம். அததான் சொல்றேன். எல்லாருமே அததான் பண்ண போறோம். பகவான் நம்ம கூடவே இருப்பார். 8 இது வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன் நான். 8 போயம்ஸ் அது ஸ்டோரி மட்டும் எடுக்கணும், அவ்வளவுதான். நீங்க வந்து ராஜேஸ்வரி மாதாஜி மேனேஜ் பண்றது உங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்கா இருக்கும். சாந்தி மாதாஜி அவங்கள ஃபர்ஸ்ட் போட்டு என்ன இது பண்ண முடியும்னு பார்த்து இது பண்ணிடுங்க. அது போல எல்லாரும் கரெக்டா இது பண்ணி முடிச்சிருங்க. நீங்க பிரசன்டேஷன் பண்ணும்போது ஒருத்தவங்க முடிச்சிட்டாங்கன்னா திருப்பி நீங்க அதை இது பண்ணாதீங்க. அவங்கவுங்க இது கம்ப்ளீட்டா பிராக்டிஸ் பண்ணுங்க. நம்ம சொல்ல வர்றதே அவங்க நோட் பண்ண மாட்டேங்கிறாங்க மாதாஜி. நம்ம என்ன சொல்றோங்கிறதே அவங்க ஓகே. அது நீங்க அந்த குரூப் ஒன்னு கிரியேட் பண்ணிக்கங்க. அதுல டிஸ்கஸ் பண்ணிக்கங்க. ஓகே. ஐ நோ வெரி வெல் ஹவ் இஸ் சாந்தி மாதாஜி நம்ம தனியா பர்சனலா மாதாஜி பேசிக்கலாம். ஐ நோ வெரி வெல். ஓகே, செல்லகுமார் பிரபு நீங்க மட்டும் அந்த டைமுக்கு வந்துருங்க. செல்லகுமார் பிரபு அந்த டைமுக்கு வந்து அட்டெண்ட் பண்ணிருங்க ப்ளீஸ். நான் இனிமே போடுங்க மாதாஜி, பர்சனலா போடுங்க மாதாஜி, நான் வந்துடுறேன். நீங்க குரூப்ல போடுங்க எல்லாத்தையும். நீங்க 5 பேர் தானே இருக்கிறீங்க அந்த குரூப். அந்த குரூப்ல இது பண்ணிக்கோங்க. என்ன டைம் என்ன நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்கன்னு கேட்டுட்டு அந்த ஷெட்யூல் போட்டுக்கோங்க. சங்கரன் பிரபுவும் கண்டிப்பா இது பண்ணிக்கோங்க. சங்கரன் பிரபுலாம் மூத்த பக்தர் அவரு. அதனால நிறைய சேவை பண்ணிருக்கிறதுனால அந்த பாவம் அவருக்கு தெரியும். தனியா ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கரெக்டா என்னென்ன இது பண்ணலான்ற ஒரு ஐடியா கொடுத்துருவாரு அவரு. யாருமே எதுவுமே இல்லையேன்னு நீங்க டென்ஷன் எடுத்துக்க வேண்டாம் இந்த டீம். சரிங்களா? ஓகே மாதாஜி. எல்லாருமே வந்து ராதா மாதாஜி வேணும், சர்வா பிரபு வேணும்னா டீமுக்கு எங்க போறது? இல்லைன்னா ஒரேதான் 2 டீமா பிரிச்சு இவங்க 2 பேருக்குள்ளேயும் கொடுத்துருந்துருக்கணும் போல இருக்கு. அட்லீஸ்ட் 5 பேராவது இருந்தாதான் ஏதாவது சேவை பண்ண முடியும். சரிங்களா? அதனால நமக்கு இல்லையேன்னு யாரும் கவலைப்பட வேண்டாம். நீங்க எல்லாருமே அழகா பண்ணுவீங்க. ஓகே, ஐ ஹோப் இப்போ உங்களோட டவுட்ஸ் கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களோட டாபிக் கிளியர் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ ப்ளீஸ் ப்ரொசீட். சாந்தி மாதாஜி டேக் அ லீட். ஓகே ஓகே மாதாஜி. ஓகே தேங்க்யூ மாதாஜி. நாங்களும் ஹெல்ப் பண்றோம் மாதாஜி. மாதாஜி ப்ளீஸ் மாதாஜி. ஏன்னா நீங்க இப்ப நம்ம நான் சொல்லாம இருந்திருந்தேன்னா பரவாயில்ல. நான் வேற சொல்லிட்டேன் இல்லையா, பக்தி சாஸ்திரி முடிச்சவங்க 2 பேரும் சொல்லிட்டு. அதனால இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இவ்வளவு நாள் சேம் இதுல போகும்போது இப்ப அவங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது தன்னால அது நம்மளோட மனுஷ இது. அதனால அது கொஞ்சம் அங்க எங்கேயோ இல்ல இடிக்குது. மாதாஜி, 2 குரூப்லயுமே எப்ப எது கேட்டாலும் சொல்றதுக்கு அவங்க ரெடியா தான் இருக்காங்க மாதாஜி. அவங்க எல்லாம் உங்க எல்லாமே குரூப்பும் ரெடியா இருக்கும், கவலைப்படாதீங்கோ. அதைத்தான் நான் இல்ல சொல்றேன். எங்களுக்கு ஹெல்ப் பண்ண அவங்க எல்லாம் ரெடியா தான் இருக்காங்க. நாங்க தான் கோஆபரேட் ஆக மாட்டேங்கிறோம்னு சொல்றேன். ஆமா. இல்ல இதுதான் பிரச்சனை. அவர் சொல்லிட்டார் இல்லையா? இல்லன்னா உங்களுக்கு தெரியுமா மாதாஜி, நம்ம 3 மணிக்கு சாண்டிங் பண்ணலாமான்னு சொல்லும்போது 2:15க்கெல்லாம் உட்காந்து ஸ்ரத்தையா சாண்டிங் பண்ணவர் வந்து செல்லகுமார் பிரபு. நம்மளோட டீம்லயே வந்து அதிகாலையில எந்திரிச்சு சாண்டிங் பண்ணி அவரோட இது பாத்தீங்கன்னா யாருன்னா அந்த டைமுக்கு இது பண்ணுவாங்களா, ரொம்ப ரெகுலரா வந்துருவாரு. அதனால நம்ம ஒருத்தவங்களை பார்க்காம நம்ம இது பண்ண வேண்டாம். அவங்களோட சூழ்நிலை என்னவோ அந்த மாதிரி பார்த்துக்கணும். அது போல ரவிக்குமார் பிரபு ஸ்டார்டிங்ல வந்து ஒரு 2 ரவுண்டு தான் எனக்கு பண்ண முடிஞ்சது. ஒரே ஒரு நாள் தான் அவர்கிட்ட சொன்னேன், பிரபு நீங்க இந்த மாதிரி ரிப்போர்ட் போடுங்க பிரபுன்னு. அழகா எத்தனை பேர் வராங்கன்றத ரிப்போர்ட் போட்டுறாரு. அது போல அடுத்த 4 மணிக்கு இந்த லிங்க்ல நான் முந்தானேத்து தான் சொன்னேன், எனக்கு வர முடியலையே அப்படின்றாரு. நான் சொல்றேன் நீங்க நம்பர் டைப் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகா அதை போட்டுட்டு அவர் மட்டும் அந்த லிங்கை யூஸ் பண்ணி டெம்பிள் இது போல மத்த எல்லாருக்கும் அதை எடுத்து சொல்றாரு. இப்ப பாருங்களேன், நம்ம படிக்கிறோம் நிறைய விஷயங்கள். நம்மளையே அறியாம வைணவர்கள் துக்கின்னு சொல்றோமே, நம்மளையே அறியாம நம்மளுடைய கேரக்டர்ல வந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். அது போல ஒவ்வொருத்தர் உங்க எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு நல்ல உயர்ந்த குணங்கள் இருக்கு. நம்ம அதை வந்து நம்ம கொஞ்சம் பார்க்கணுமே தவிர்த்து மாத்தி மாத்தி நம்மளோட ப்ரெஷர்ல நம்ம என்ன பண்றோம், இத்தனை வாசமா நம்ம இத்தனை வருடம் சொல்றதை விட எத்தனையோ பிறப்புகள்ல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த வாசம் அது டக்குன்னு போகாது. அதனால கேர்ஃபுல்லா பேசும்போது பார்த்து பேசுங்க, சரிங்களா? இப்பவே ஒரு 2-3 இடத்துல இந்த மாதிரி நடந்துச்சு. நானுமே மன்னிப்பு காலிங் சர்வீஸ் பண்ணும்போது 7-8 ஃபோன் பண்ணேன். பண்ணும்போது ஒருத்தவங்க சொன்னாங்க ரொம்ப ஃபேமிலியில பிரச்சனைன்னாங்க. அதாவது குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, பையனுக்கு அப்படி இப்படின்னாங்க. நீங்க கண்டினியூஸா நீங்க வந்து சாண்டிங் மந்திரம் சொல்லுங்க, நிச்சயமா கடவுள் உங்களை வந்து சரி பண்ணிடுவார். இதை தவிர உங்களுக்கு இது கிடையாது. இதுல நல்லா பக்தியா இருங்க, பகவத்கீதை வந்து அட்டன் பண்ணுங்க கிளாஸ் அப்படின்னு. ஓகே மாதாஜி நான் பண்றேன், அட்லீஸ்ட் யூடியூப்லயா நான் பண்றேன் மாதாஜி அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணாங்க. நான் இதே மாதிரியே எல்லாருக்கும் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன் நான். ஆமா, சாஃப்டா பேசணும் நம்ம இல்லையா? அதை பத்தி நம்ம இன்னொரு நாள் ஒரு கதை பார்க்கலாம். 10:05 ஆயிடுச்சு. ஹோப் இப்ப கிளியரா இருக்கும். ரொம்ப அழகா பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க வந்து உண்மையாலுமே ஒரு பெரிய மாற்றமா இருப்பீங்க நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. எல்லாரும் கண்டிப்பா டீச்சிங் சேவையில வரணும். ஸோ பகவானை பிரார்த்திக்கலாம். வைண்ட் அப் பண்ணலாமா? டவுட் கிளியர் ஆயிடுச்சா எல்லாருக்கும்? தயவு செஞ்சு எவாலுவேஷன் ஃபார்மோட உங்களோடது ஒத்து போதான்னு பாத்துக்கங்க. கண்டிப்பா டீச்சர் அவுட் சைட்ல இருந்து தான் வருவாங்க. அதனால அதுக்கு நான் வரமாட்டேன், வேற யாராவது தான் வருவாங்க. அது பாத்துக்கங்க நீங்க, சரியா? மாதாஜி எவாலுவேஷன் ஃபார்ம் போட்டிருக்கீங்களா? போட்டிருக்கேன் மாதாஜி. ஓகே சரி மாதாஜி, நான் பார்க்கல, சாரி. பாருங்க. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகேவா? வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगतगुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபு எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சாரி 6 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன். வைண்ட் அப் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாந்தி மாதாஜியோட டீம்ல யாருக்காவது எதனா டவுட்னா நீங்க எனக்கு கூப்பிடலாம். ராஜேஸ்வரி மாதாஜி இருந்தாலும் சரி, செல்லகுமார் பிரபுவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதுனா அவங்க மட்டும் இல்ல, யாரா இருந்தாலும் ரிலேட்டடா எதனா டவுட்னா கூப்பிடலாம். ஐ எம் தேர் ஆல்வேஸ், சரிங்களா? வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இதோட நம்ம எப்ப பாப்போம்? கடைசியா பிரசன்டேஷன் அன்னைக்கு தான் பார்ப்போம். திருப்பி நம்மளுக்கு உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒழிய நமக்கு இந்த இது வேணாம். ஐ திங்க் என்னோட இதை நான் கிளியரா உங்களுக்கு சொல்லிட்டேன். நான் அடுத்து L3யோடது ஃபோக்கஸ் பண்ணணும். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒழிய வேணும்னா மட்டும் சொல்லுங்க, நம்ம வந்து கிளாஸ் வச்சுக்கலாம். இல்லைன்னா நமக்கு கிளாஸ் கிடையாது, இந்த கிளாஸ் கிடையாது. உங்களோட பர்சனல் இதை யூஸ் பண்ணிக்க, சரிங்களா? எல்லாருக்கும் ஆல் தி பெஸ்ட். விஷ்ணு நல்லா பண்ணுங்க. கிளியர் ஆயிட்டாங்களா மாதாஜி? வந்துட்டீங்களா பிரபு? பிரபு வந்துட்டீங்களா? ஓகே. நிறைய பேசிட்டோம் பிரபு. இன்னைக்கு 1 hour வெறும் இதுதான் பண்ணிருக்கோம். உங்களோட டீம் தான் ரொம்ப தேர் இந்த வெரி பேட். இப்ப முடிச்சிட்டீங்களா? உங்களோட முடிஞ்சிட்டு சர்வ பிரபுக்கு நாளையில இருந்து போகுது இல்லையா? இல்ல நாளைக்கும் நான் தான் எடுப்பேன். திங்கட்கிழமை வந்து அவர் வருவாரு. செவ்வாய்க்கிழமை அவருக்கு கோவில்ல சேவை இருக்குதான். செவ்வாய்க்கிழமை நான் எடுப்பேன். திரும்ப வந்து
புதன் வியாழன் எழுதி ஓகே, finish டைம் இருக்கு. இப்ப அவங்களுக்கு கொஞ்சம் தெளிவா ஏதோ கொடுத்துருக்கு. சாந்தி மாதாஜி லீட் பண்றாங்க. பாத்துக்கங்க. நீங்க மொத்தம் 5 பேர் தான். எல்லா இதுவும் எல்லாமே பிபிடில போடணும்னு அவசியம் இல்ல. அதனால அது கொஞ்சம் பாத்துக்கங்க. ஒரு தெளிவு இருக்கும்னு நினைக்கிறேன். அசஸ்மெண்ட் ஃபார்ம் போட்டாச்சு. அது பேஸ் தான் உங்களோட அசஸ்மெண்ட் இருக்கும். அது கொஞ்சம் பாத்துக்கங்க எல்லாரும். ஓகே பிரபு. ஓகே எல்லாத்துக்கும் பிபிடி போட வேண்டிய அவசியம் இல்ல. 40 ஸ்லோகம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. நிறைய சொல்லியாச்சு. சாந்தி மாதாஜி உங்களுக்கு தனியா எல்லாரும் குரூப்ல பேசுவீங்க. சரிங்களா? ஓகே ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. வைண்ட் அப் பண்றேன் பிரபு. மாதாஜி